शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये वागीशाद्यासु मनसा सर्वार्थानामुपक्रमेय नत्वा कृतकृत्यास्युः तं नमामि गजाननम् हरे रामेति कृष्णेति नाम संकीर्तनं सदा लोकक्षेमाय कुर्वन्तं प्रेमिकं सद्गुरुं भजे सुन्दराकारं सदेकप्रियदर्शनम् अज्ञाननाशकं देवं सद्गुरुमुरलीधरं दोर्भिर्युक्ता चतुर्भिस्फटिकमणिमयीं अक्षमालां ददाना हस्ते नैकेन पद्मं सितमपि च शुकं पुस्तकं च परेण भासस्फटिकमणिनिभा भासमान समानस वाग्देवतेयं निवसतु वदने सर्वदा सुप्रसन्ना पूजन्तं राम रामेति मधुरं मधुराक्षरम् आरुह्य कविताशाखां वन्दे वाल्मीकिकोकिलं यः पिबन् सततं रामचरितामृतसागरम् अतृप्तस्थं मुनिं वन्दे प्राचेतसमकल्मषं व्यासो मेघमजच्चया मृदुगिरा वल्मीकजन्मामुनिः वैराग्ये शुक एव भक्तिविषये प्रह्लाद एव स्वयं ब्रह्मा नारद एव च प्रतिमयोः सङ्गीतसाहित्ययोः यो रामनामामृतपालनिर्जितशिवः तं त्यागराजं भजे उल्लङ्घ्य सिन्धो सलिलं सलीलं यशोकवह्निं जनकात्मजायाः आदाय तेनैव ददाह लङ्कां नमामि तं प्राञ्जलिराञ्जनेयं वैदेहि सहितं सुरद्रुमतले हैमे महामण्डपे मध्ये पुष्पकमासने मणिमये वीरासने सुस्थितम् अग्रे वाचयति प्रभञ्जनसुते तत्त्वं मुनिभ्यः परं याख्यान्तं भरतादिभिः परिवृतं भजे श्यामलं नमोऽस्तु रामाय सलक्ष्मणाय देव्यै च तस्यै जनकात्मजायै नमोऽस्तु रुद्रेन्द्रयमानिलेभ्यो नमोऽस्तु चन्द्रार्कमरुद्गणेभ्यः सकृतेव प्रपन्नाय तवास्मीति च याचते अभयं सर्वभूतेभ्यो ददाम्येतद्व्रतं मम संगीतशास्त्रय नमो संगीतशास्त्रय नमो संगीतशास्त्रय नमो सारूप्य सौख्यदमे मनस संगीतशास्त्रय नमो
தியாகராஜர் சங்கீத ஞானத்தினுடைய பிரயோஜனம் என்ன அப்படிங்கிறார். சங்கீத சாஸ்திர ஞானமும், சங்கீதம்ங்கிறது சாஸ்திரம், சங்கீதம்ங்கிறது சாமவேதத்தினுடைய உபவேதம்னு சொல்லப்படுச்சு. ஒரு ஆச்சரியம் என்ன அப்படின்னுட்டா, காந்தர்வத்தில், காந்தர்வம்னா சங்கீதம்னு பேர், சங்கீதம் முதலிய இந்த சாஸ்திரங்களில் ராமரே சமர்த்தர் அப்படின்னு ராமாயணத்தில் வால்மீகி சொல்கிறார். ரொம்ப நன்னா சங்கீதம் தெரியும் ராமருக்கு அப்படிங்கிறார். குஷலவர்கள் ராமாயண கானம் பண்ணுறதே அவள் மார்க்கங்கிற ஒரு பத்ததியில் கானம் பண்ணுறா. சங்கீதத்தில் பல பத்ததிகள் உண்டு, அதில் மார்க்கங்கிற பத்ததியை கொண்டு இந்த ராமாயண கானம் பண்ணுறா குஷலவர்கள்னு வருது. மார்க்க விதான சம்பதான்னு வருது. இதெல்லாம் தெரிஞ்சுண்டு ராமர் ரசிக்கிறார், சும்மா ஒன்றும் ரசிக்கலை. அவள் பாடுறதுல இருக்கிற அத்தனை சூக்ஷ்மங்களும் ராமர் தெரிஞ்சுண்டு ஆஹா அப்படி ரசிக்கிறார். புபூஷயா சக்தவனா பபூவ அப்படின்னு ராமாயணத்தில் வருது. அவ்வளவு ஆனந்தம் வருது ராமருக்கு, நம்ம சரித்திரத்தை இப்படி பாடுவாளா அப்படின்னு ராமரே ஆசைப்படுறார். அதனால அவர் சொன்னாராம் என்னன்னா, மமாபி தத் பூதிகரம் பிரஜக்ஷதே, எனக்கு கூட ஒரு சௌக்கிய காலம் வந்து கொடுத்தார், எனக்கு கூட ஒரு மங்கள காலம் வந்து கொடுத்தார், இப்படி என்ன கூட பாடுவாளா அப்படின்னு ராமரே ஆனந்தப்படுறார் அப்படின்னு இருக்கு. அதனால அடுத்த அவதாரத்துக்கு அப்பவே சங்கல்பிச்சு விட்டார் அப்படின்னு பெரியவாள்லாம் சொல்லுவார். இப்படி யாராவது நம்மளை பாடுவாள் ஆனால் இன்னும் எவ்வளோ அவதாரம் வேணாலும் எடுக்கலாமே, இதை போல யாராவது இப்படி பாடுவானா அப்படின்னு கிருஷ்ணாவதாரத்துக்கு அன்னைக்கே சங்கல்பிச்சுட்டார் அப்படின்னு பெரியவாள்லாம் சொல்லுவார். அப்போ இதுலேருந்து என்ன தெரியறதுன்னா, சங்கீதத்துக்குன்னு ஒரு பிரயோஜனம் உண்டானால் பகவான் தலையாட்டி கேட்கணும், அதுதான் விஷயம். அப்போ தியாகராஜர் சொல்றார், சங்கீத சாஸ்திர ஞானமும் சாரூபிய சௌக்கியதமே அப்படின்னு விட்டார். சாரூபிய சௌக்கியதமே மனச சங்கீத சாஸ்திர ஞானமு. சாரூபியத்தை கொடுத்துடும் சங்கீதம்ங்கிறார். சாரூபியம்னா வைகுண்டத்துக்கு போகக்கூடிய அப்பேற்பட்ட முக்தாள்லாம் எப்படி இருப்பா அப்படின்னுட்டா, பகவானுக்கு துல்லியமான ரூபத்தோட, பகவானுடைய பக்கத்தில், பகவானுடைய லோகத்தில் பகவானுக்கு துல்லியமான ஆனந்தத்தை அனுபவிச்சுண்டு அப்படி வந்து முக்தர்களா வைகுண்டத்தில் வாசம் பண்ணுறா அப்படின்னு நமக்கு சாஸ்திரங்கள் எடுத்து காண்பிக்கிறது. பரமம் சாமியம் உபைதி, தனக்கு நிகராக அப்படி பகவான் பண்ணி வச்சுப்பானா அவளை. சாலோக்கிய சாரூப்பிய சாஷ்டி சாயுஜ்யம்னு இதை சொல்லுவா. சங்கீதம் வாஸ்தவத்தில் உள்ளது உள்ளபடி அந்த நாதத்தை பகவதர்ப்பணமாக ஒருத்தன் பண்ணிவிட்டான், ஆனால் அந்த நாதத்தை பகவத் பிரீத்திக்காக மட்டுமே ஒருத்தன் வச்சுட்டான், ஆனால் அது அவனுக்கு எதை கொடுத்துடும்னா சாரூப்பியத்தை கொடுத்துடும். நாதமே ஸ்வயம் பகவானோட ரூபந்தான். நாதோபாசனம் பண்ணியிருக்கார் தியாகராஜர். இந்த நாதத்தால், நாத புஷ்பங்களால் ராமனை சதா ஆராதனம் பண்ணியிருக்கார். நாதத்துக்கு யதார்த்தமான பிரயோஜனம் என்னன்னா, அந்த நாதத்துக்கு மூலம் எது அப்படின்னுட்டா பகவான் தான். நாதம் எங்கேருந்து வருதுன்னா பகவான்கிட்ட தான் வருது. நாதத்தினுடைய உற்பத்தியும் பகவான் தான், நாதத்துடைய பரியவசானமும் பகவான் தான். உள்ளது உள்ளபடி அந்த நாதத்தை பிடிச்சுட்டோம்னா அந்த நாதம் என்ன பண்ணும்னா, தான் எங்கேருந்து வரோமோ அங்கே கொண்டு நம்மளை சேர்த்துடும். அது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுன்னு பார்க்கப்படாது, என்லைட்டன்மெண்ட்டுன்னு பார்க்கணும். நாத தனுமனிஷம் சேகரோ, நாத தனுமனிஷம் சேகரோ, நமாமி மே மனச சிரச, நாத தனுமனிஷம்
ஸ்வரூபமே நாதம்ங்கிறார். நாத தனு, தனுனா ஸ்வரூபம்னு அர்த்தம், சரீரம்னு அர்த்தம். பரமேஸ்வரனுக்கு சரீரமா எது இருக்குன்னா நாதமே சரீரமா இருக்கு. நம்மள மாதிரி பிண்டாகாரமான ரூபம் இல்லை இது. ரத்த அஸ்தி மாம்சம் அப்படிங்கிற ஒரு பிண்டாகாரமான ரூபம். பரமேஸ்வரனுடைய ரூபமோ நாதத்தாலேயே ஆயிருக்குங்கிறார். இதெல்லாம் பெரிய ரகசியம். ஸ்வரார்ணவம்ங்கிற கிரந்தத்தை நாரதர் அனுகிரகம் பண்ணினாரே, அந்த கிரந்தத்தில் இருக்கிற ரகசியங்களை பல கீர்த்தனங்களாக பாடியிருக்கார். ஆனால் தியாகராஜருடைய விஷயத்தில் ஒரு அழகு, நாதோபாசனத்தோட ராமபக்தியும் சேர்ந்தது. நாதத்தை மட்டுமே உபாசனம் பண்ணிட்டு இருந்தாலே போதும், நாதத்தை தியானம் பண்ணிட்டு இருந்தாலே அதுவே பகவான்கிட்ட கொண்டு ஒட்டுடும். அந்த நாதத்தோட ராமபக்தியும் சேர்ந்துன்னு கொடுத்துன்னு வச்சுக்கோங்க. அது கல்கண்டும் திராட்சையும் சேர்ந்ததை போல, ஒரு பாலாரும் தேனாரும் சேர்ந்ததை போல அந்த நாதத்தோட ராமபக்தியை சேர்த்துன்னுட்டார். அது இன்னும் ஆச்சரியம். இந்த நாத தனுமனிஷம்ல ஒரு ரகசியம் சொல்றார். சத்யோஜாதி பஞ்சவத்ரஜ சரிகம பதநீவர சப்தஸ்வர. பரமேஸ்வரனுக்கு பஞ்ச சிரஸ் இருக்கு. சத்யோஜாதம், தத்புருஷம், வாமதேவம், ஈசான்யம், அகோரம்னு 5 சிரசு. இந்த பஞ்ச சிரசுல இருந்து தான் சப்தஸ்வரமும் வந்தது. ச பாங்கிறது ஆதாரஸ்வரம், அது பிரகிருதி ஸ்வரம்னு பேர். ரிகமதனிங்கிற இந்த 7 ஸ்வரங்களும் இந்த 5 ஸ்வரத்தோட இந்த சாபா சேர்ந்ததுன்னா 7. இது இந்த பஞ்ச சிரஸ்ல இருந்து வந்தது அப்படின்னு பரமேஸ்வரனுடைய சிரசு தான் இந்த சப்தஸ்வரங்களுக்கு உற்பத்தி ஸ்தானம் அப்படின்னு சொல்றார். ரொம்ப ஆச்சரியமா அப்படி தியானம் பண்ணணும். நாதத்தை அப்படி தியானம் பண்ணினோம். ஆனால் அது மாதிரி ஒரு வித்யை கிடையாது. சத்பக்தியும் சங்கீத ஞானமும் இல்லைன்னுட்டா மோட்சத்துக்கு வேற ஏது வழி? ஒரு சில பேர் ஆஜன்ம ஞானிகள், ஜடபரதரை போல, சுகரை போல, அவள்லாம் தங்களுடைய ஆத்ம விசாரத்தால ஞான பலத்தால் அடைஞ்சு விடுவார். ஆனா இத்தனை ஜனங்களுக்கு ஏது கதி? சத்பக்தியும் சங்கீத ஞானமும் இந்த ரெண்டையும் 2 வழியா காண்பிக்கிறார். ஒன்னா சத்பக்தி இருக்கணும், இல்லைன்னா சுத்தமான சங்கீதம். அந்த சங்கீதத்தை உபாசனையா பண்ணணும், நாதத்தை மட்டுமே சிந்தனை பண்றது. ஆனால் தியாகராஜர் விஷயத்தில் சத்பக்தியும் சங்கீதமும் சேர்ந்து கொடுத்து. அதான் சொன்னேன், பாலாரும் தேனாரும் சேர்ந்தது போல. ஸ்ருங்கர ரசாத்யகிலசார பூரித ராம கதானந்தாப்தி யுத சங்கீத அப்படிங்கிறார். சங்கீத சாஸ்திர ஞானத்தோட ராம கதானந்தாப்தி யுத, ஸ்ருங்காரம், காருண்யம், பயானகம், ஹாஸ்யம், கருணை முதலிய நவரசங்களோடு கூடின ராமகதையும் சங்கீதத்தோட சேர்ந்துடுத்தோன்னா அப்புறம் எப்படிதான் இருக்கும்? தியாகராஜ ராமாயணமா இருக்கும். அப்படித்தானே ராமனை ஆராதனம் பண்ணினார். ஒரு கீர்த்தனத்தில் சொல்றார் தியாகராஜர், நல்ல வேளையா உன்னை சதா பஜனம் பண்ற பாக்கியம் எனக்கு கிடைச்சது, உன்னை நாதத்தால ஆராதனம் பண்ற பாக்கியம் கிடைச்சது. ஏன்னா நீயே நாதஸ்வரூபி, நாதமே உன்னோட ஸ்வரூபம். பிரணவநாத சுதாரசம்பிலனு நராக்கிருதி ஆயே ஒரு கீர்த்தனம். பிரணவநாதாமிருதமே, பிரணவம்னா ஓங்காரம், அந்த ஓங்காரங்கிற நாதாமிருத ரசமே தசரத ராஜகுமாரனா ராமனா அவதாரம் பண்ணிட்டே. அப்ப அந்த நாதமே, நாத பிரம்மமே ராமனா வந்திருக்க. நான் ஏதோ கண்ண மூடிட்டு உட்காந்து யமனியமாசனம்னு ஏதோ அஷ்டாங்க யோகம் பண்ணாமல்
இல்லை ஆத்மா அனாத்மான்னு விசாரம் பண்ணி ஞானயோக விசாரம் பண்ணாமல் உன்னை சதா நாத புஷ்பங்களால ஆராதனம் பண்ற பாக்கியம் கிடைச்சதே. நாத சுதரசம் சுதரசம் பிரணவநாத ரச சுதாரசம் விலனு நராக்கிருதியாய். பிரணவநாதாமிருத ரசமே. அதைத்தான் பஞ்சரத்னத்திலையும் சொல்றாரு. ஓங்கார பஞ்சர கீர புரகர சரோஜ பவகேஷவ திருபவ சவை கூடுக்குள்ள இருக்கக்கூடிய கீரம்ங்கிற ஒரு கிளிங்கிற ஓங்கார பஞ்சர கீர. ஓங்காரம்னா அ உ ம அப்படிங்கிற விருத்தி பேதத்தால அது சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம்ங்கிற 3 காரியங்களை சொல்றது. அ உ மான அதை பிரிச்சுட்டா சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் என்ற காரிய பிரம்மத்தை சொல்றது. ஓம்னு எடுத்துட்டோம்னா இதை 3க்கும் ஆதாரமா இருக்கிற காரண பிரம்மத்தை சொல்றது. துரியத்தில் இருக்கிற பரபிரம்மத்தை சொல்றது. மாண்டூக்கிய உபனிஷத் முழுக்க இந்த உபாசனம் தான். அது ஒரு அடியில் சொல்லிவிட்டார் தியாகராஜர். ஓங்கார பஞ்சர கீர புரஹர சரோஜ பவ கேசவ அப்படின்னு விட்டார். சிருஷ்டி பண்றதே அவர் சரோஜ பவ, ஸ்திதி பண்றதே அவர் கேசவன், சம்ஹாரம் பண்றதே புரஹரன். இதை 3ஆவும் இருக்கிறது எதுனா ஒரு பரமாத்மா இல்லையா? சப்ரம்மா ச சிவா ச ஹரிஹி சேந்திர சோக்ஷர பரமஸ்வராட் அப்படின்னு உபனிஷத் சொல்றதே. அந்த பரபிரம்மம் தான் ராமனா அவதாரம் பண்ணியிருக்கு. இப்போ ஓங்கிற அந்த பிரணவம் அந்த பரமாத்மாவை தான் குறிக்கிறது. அதை தான் இங்க ஓங்கார பஞ்சரகீர புரஹர சரோஜ பவ கேசவ. என்ன அழகு! ஒரு வரியில மாண்டூக்கியத்தை சொல்லிட்டு அந்த பிரணவ நாதாமிருத ரசமே கோதண்டபாணியா ராமனா அவதாரம் பண்ணியிருக்கு. அப்படின்னா நாத பிரம்மத்தை நாதத்தால தானே ஆராதனை பண்ணணும். அப்ப அழகா சொல்றார். இது தத்துவம். இத ரசமா சரணத்துல சொல்றார். நாதமே ராமன் அப்படிங்கறத சொல்லிட்டு வர்றார். ஸ்வரமூலருணு கட்டிகளு வரரகமு கோதண்டமு ஸ்வரமூலருணு கட்டிகளு வரரகமு கோதண்டமு துரலய தேசமு த்ரிகுணமு நிரதகதீஸ்வரமு துரலய தேசமு த்ரிகுணமு நிரதகதீஸ்வரமு சரச சங்கதி சர்வர்வமு களகிரமுரு சரச சங்கதி சர்வர்வமு களகிரமுரு தரபஜன தரபஜன பாயமுன ஜாகரஜு சேவியோன சுதா விலனோ நரகதி ஆயே பிரணவன சுத சோவிலனோ. ஸ்வரமுலருணு கட்டி கண்டலு. ராமர் கையில ஒரு கோதண்டை வச்சுருக்கார். அந்த கோதண்டத்துல ஒரு மணி கட்டி இருக்கு. கண்டலுனா மணி. அந்த அந்த மணி ஆடுறது காத்துல ஆடினா ஸ்வரம் கேட்கறது. அப்பப்ப மகரீரி மகரீரி அப்படின்னு ஸ்வரம் கேட்கறது. ஸ்வரமுலாரு நொக்கட்டி. 6 நொக்கட்டினா 7ன்னு அர்த்தம். 6 1 7 ஸ்வரமும் எதுன்னா
ஸ்வரமுலாருணு கட்டி கண்டலு. அந்த கோதண்டத்தில் கட்டப்பட்டிருக்கிற மணியே ஸ்வரம். வரராகமு கோதண்டமு. அப்ப அந்த கோதண்டம் எதுனா அதுதான் ராகஸ்வரூபம்னு விட்டார். கோதண்டத்தை பார்த்தா இப்படி வந்து இப்படி போய் இப்படி வந்து இப்படி இருக்கும். இப்படிதான் ராகஸ்வரூபமும் இருக்கு. கீழே இருக்கக்கூடிய ஒரு ஸ்தாயி, மத்தியஸ்தாயி, மேல் ஸ்தாயின்னு ராகத்தை 3 ஸ்தாயிகளில் ஹேண்டில் பண்ணுவாளே, அதுதான் அந்த கோதண்டத்துடைய 3 பாகங்கிறார். கோதண்டமே ராகஸ்வரூபம். இதெல்லாம் உபாசனையினுடைய பராகாஷ்டை. இதெல்லாம் கல்பனை நினச்சிக்காதீங்க, கவிதை இல்லை. நேத்திகே சொன்னேன் இல்லையா, ஹிருதயத்துல இருந்து அனுபவம் வெடிச்சு கீர்த்தனமா வருதுங்கிறதுனால இது உபாசன பராகாஷ்டை. இப்படி தியானம் பண்ண முடியுமா என்ன? அப்போ கோதண்டத்தில் கட்டப்பட்டிருக்கிற மணி ஸ்வரம், கோதண்டம் ராகம், தாளம் வேணுமே. துரலய தேசமு திரிகுணமு நிரதகதி சரமோர. அப்போ கோதண்டத்தில் வில்ல பூட்டி இந்த கரண் எங்கே ஓடுறான், தூஷணன் எங்கே ஓடுறான், திரிசிரஸ் எங்கே ஓடுறான் அப்படின்னு அந்த ராட்சசால் ஓடக்கூடிய தூரத்தை கால்குலேட் பண்ணி அம்புகளில் அடிக்கிறாரே, அதுதான் தாளம்னு விட்டார். திஸ்ரகதி, மிஸ்ரகதி, சதுஸ்ரகதி, டைம் அண்ட் டிஸ்டன்ஸ் தானே ஸ்பீடு. அவன் ஓடுற டிஸ்டன்ஸை டைமையும் கால்குலேட் பண்ணி அடிக்கிறது தான் ஸ்பீடு இல்லையா? அதுதானே கதி. நிரதகதி சரமோர. அடுத்தது சொல்ற, தாளமூட்டுன்னெல்லாம் பாடி விடலாம், ஏதோ ராகத்துக்கு ஒரு 10 சங்கதி பாடி விடலாம். ஒரு சீசன்டு மியூசிஷியனாக இருந்தால் அவங்ககிட்ட அபூர்வமாக ஒரு சங்கதி வந்து விழணும். அதுக்கு தான் வந்து ரசிகால்லாம் எதிர்பார்த்து காத்துன்னு இருப்பார். சரச சங்கதி சந்தர்ப்பமு. அந்த சரச சங்கதி சந்தர்ப்பம் எது அப்படின்னு அகலகிர முழுற. எப்பவானும் ராமர் வாயை திறந்து ஒரு வார்த்தை பேசினா அது சரச சங்கதி பாடின மாதிரி இருக்குமா. கிரம்னா சொல்லுன்னு அர்த்தம். வால்மீகி பூர்வபாஷி மதுராபாஷின்னு வர்ணிக்கிறார் ராமரை. பேசினா பாடினாப்புல இருக்குமா ராமர் பேசினா. அப்போ சொல்றார், பேச்சே சங்கதி, கோதண்டமே ராகம், அந்த மணியே தாளம், மணியே ஸ்வரம், அம்பே தாளம் இல்லையா? இப்படி நாதமே உன்னுடைய ஸ்வரூபமா இருக்கிறத உன்னை சதா இந்த நாத புஷ்பத்தால ஆராதனம் என்ற பாக்கியம் கிடைச்சதே. தரபஜன பாக்யமுன தரபஜன பாக்யமுன தியாகராஜுசே வில்கோனத சுதரசோவிலனு அரகுதி ஆயே பிரணம் நாத சுதரசோவிலனு. ஆச்சரியமான கீர்த்தனங்கள். அதனால தியாகராஜருடைய அனுபவம் தான் ராமாயணம், நாதானுபவம். அதுவே தியாகராஜ ராமாயணமா ஆச்சு. நேதிகே நம்ம பார்த்தோம், வால்மீகி ராமாயணத்தில் நிறைய சூக்ஷ்மமான சந்தர்ப்பங்கள் நிறையா இருக்கு. உள்ள பாவம், அந்த பாவங்கள்லாம் ஒளிஞ்சுன்னு இருக்கு உள்ள. அதுக்குன்னு அதெல்லாம் சொல்லலேன்னு அர்த்தம் இல்லை. மகான்களுடைய கிருத்திகள்லாம் எப்படி இருக்கும்னா பல பாவங்களோட இம்ப்ரெக்னேட்டடாக இருக்கும். அது அந்த பாவங்கள்லாம் கர்ப்பிதமாக இருக்கும் உள்ள. அடுத்தடுத்து வர மகான்கள் என்ன பண்ணுவானா அதை வெளியில் கொண்டு வந்துடுவா. தங்களுடைய கீர்த்தனங்களில் அந்த பாவத்தை வெளியில் கொண்டு வந்துடுவா. அப்படி வால்மீகி ராமாயணத்தில் கர்ப்பிதமாக இருக்கிற எந்தெந்த பாவங்கள் உண்டோ அதை தியாகராஜர் தன்னுடைய கீர்த்தனங்களில் வெளிப்படுத்தினார். யார் வெளிப்படுத்த முடியும்னா வால்மீகியே வந்தால் தான் வெளிப்படுத்த முடியும். அதனால வல்மீக ஜன்மாமுனி அப்படின்னு அவரே தியாகராஜரை அவதாரம் பண்ணி 24,000 ஒரு சில பெரிவாள்லாம் சொல்கிறா, ஒரு சில பெரிவாள்லாம் 1,00,000 பாடி இருக்கான்னு சொல்கிறா. எல்லாம் செவி வழி செய்தி தான். நமக்கு இன்றைக்கி 600-700 தான் கிடைக்கிறது இன்னைக்கு. அதுலேயும் ஒரு 100-200 தான் புழக்கத்தில் இருக்குது இன்னைக்கு. 1,00,000 பாடி இருக்காருண்ணா, ஏன் பாட முடியாமல் என்ன? ஒரு சமயம் நாமதேவர் பண்டரிபுரத்தில் இப்படி சஞ்சாரம் பண்ணிகிட்டே வந்தார். நாமதேவருடைய சரித்திரத்தில் இருக்குது. சந்திரபாகா நதி தீரத்தில் இந்த மாதிரி ஒரு ராமாயணம் நடக்கிறது. நாமதேவர் கேட்குறார் அந்த ராமாயணத்தை. அந்த பௌராணிகர் ராமாயண மகாத்மியம் சொல்றார். சரிதம் ரகுநாதஸ்ய சதகோடி பிரவிஸ்தரம். 100 கோடி ஸ்லோகங்கள் வால்மீகி பண்ணியிருக்கார். அதில் 24,000 தான் மனுஷ லோகத்தில் இருக்கு, பாக்கிலாம் பிரம்மலோகத்தில் இருக்கு அப்படிங்கிறது ராமாயண மகாத்மியம். மனுஷ லோகத்துக்கு இவ்வளவு கிடைச்சா போரும்னு கொடுத்துட்டு பாக்கிலாம் பிரம்மலோகத்தில் இருக்கு. இதை நாமதேவர் கேட்டாரோ இல்லையோ அவருக்கு ஒரு சங்கல்பம் வந்துடுச்சு, நம்மளும் 100 கோடி அபங்கம் பாடணும். அதென்ன அவர் தான் முன்வரணும், நம்ம பண்ண மாட்டோமா? அவருக்கு தான் காத்துருக்கானே பாண்டுரங்கன், எதையும் சாதிச்சு கொடுக்க காத்துருக்கானே சகா பாண்டுரங்க. பாண்டுரங்கன் நேராக பேசுவான். நேராக பண்டரிநாதன் சந்நிதிக்கு போனார். சந்நிதியில் பாண்டுரங்கனை பார்த்து கேட்குறார், பாண்டுரங்கா வால்மீகிக்கு அனுகிரகம் பண்ணினியே,
100 கோடி ஸ்லோகம் பண்ணினாரே, எனக்கும் உன்னை 100 கோடி அபங்கம் பாடணும். பாண்டரங்கன் சொன்னால் அதெல்லாம் யுகாந்தர விஷயம், அதெல்லாம் திரேதாயுகம். அந்த யுகத்தில் இருந்தவாளுக்கெல்லாம் தீர்க்கமான ஆயுள் இருந்தது, அவன் நிறையா கிருத்திகள்லாம் பண்ணினா. இது கலியுகம். பிராயேன அல்பாயுஷ சப்ய கலாவஸ்மின் யுகே ஜனா. யுகத்தோடைய போக்க அனுசரித்து தான் நானும் கிருப்ப பண்ண முடியும். யுகம் வேறையா மாறி போயிடுது, அதனால ஆயுசு குறைச்சல் இந்த யுகத்தில். அதனால 100 கோட்டிலாம் பாடுறது சாத்தியம் இல்லை. நாமதேவர் கேட்டார், உன்னை 100 கோடி பவுன் கொடுன்னு கேட்கல, 100 கோடி உன்னை பாடணும் தான் கேட்டேன். இன்னொன்று, நடக்காதுன்னு சொல்றதுக்கு ஈஸ்வரன் எதுக்கு நீ நின்றுட்டு இருக்க? ஈஸ்வரன்னா யாரு? கர்த்தும் அகர்த்தும் அந்நதா கர்த்தும் சக்தி உடையவன் தான் ஈஸ்வரன். நடக்காதுன்னு ஒரு குப்பனும் சுப்பனும் சொல்லுவான், நீ சொல்லப்படாது, நீ நடத்தி கொடுக்கணும். நேத்திக்கு வந்தது இல்லையா, மச்சந்தா தேவதே பிரம்மன்னு பிரவர்த்தேயம் சரஸ்வதின்னு வந்தது இல்லையா? பிரம்மா வந்து வால்மீகியை பார்த்து சொல்றார், என்னுடைய ஆக்ஞையால சரஸ்வதி இப்பதான் உன்னுடைய நாக்கில் பிரவேசித்தாள், அதுதான் உன்னுடைய வாக்குல இருந்து முதல் ஸ்லோகம்னு சொன்னாரே. அதை போல நாமதேவருடைய அபங்கத்துல நாமதேவர் பாடுறார், பாண்டுரங்கன் சரஸ்வதியை பிரேரணை பண்ணினானா, நீ நாமதேவருடைய நாக்குல போய் உட்காந்துக்கோ. சரஸ்வதி நாமதேவருடைய நாக்கில், இதெல்லாம் அவருடைய அபங்கத்திலேயே பாடியிருக்கார். 100 கோடி அபங்கம், அதில் 95 கோடி நாமதேவரா பாடினார், பாக்கி 5 கோடியை திருப்பியும் துக்காராமா வந்து பாடி பூர்த்தி பண்ணினார் அப்படிங்கிறது சரித்திரம். ஏன் பாட முடியாதா என்ன? பாடிண்டே இருப்பா. அவளுக்கு சுவாசமே கீர்த்தனம் தான். பாடாத நாளெல்லாம் பாழே அப்படின்னு பாடுறாள். குஷலவர்கள் ராமாயணத்தை வால்மீகி ஆசிரமத்தில் இருந்து அத்தியனம் பண்றார். வால்மீகி ஆச்சரியமா ராமாயணத்தை ரச்சனம் பண்றார். தாயார் வந்து இன்னொரு தடவை வனவாசம் பண்றா. ராமர் தாயாரை பரித்தியாகம் பண்றார். பூர்ண கர்ப்பிணியா இருக்கக்கூடிய தாயார் வால்மீகி ஆசிரமத்தில் குஷலவர்களை பிரசவிக்கிறா. அந்த குழந்தைகளுக்கு தெரியாது தங்களுடைய தகப்பனார் ராமர், தன்னுடைய தாயார் இவள் சீதைன்னு அவளுக்கு தெரியாது. யாரோ ரிஷிகுமாராள்னு தங்களை நினைச்சுட்டு இருக்கா அந்த குழந்தை. இந்த குழந்தைகள் வேத சாஸ்திரங்கள்லாம் படிச்சு முடிச்ச உடனே காவிய பாடம் ஆரம்பிக்கணும் இல்லையா? அதனால முதல்ல தான் பண்ணியிருக்கக்கூடிய ராமாயணத்தையே ஆதி காவியத்தை வால்மீகி சொல்லி வைக்கிறார் அந்த குழந்தைகளுக்கு. குஷீலவௌ ஜைவ மகா தபஸ்வினௌ தௌது காந்தர்வ தத்வஜ்ஞௌ ஸ்தானமூர்ச்சன கோவிதௌ பிராதரௌ ஸ்வரசம்பன்னௌ அஸ்வினா விவரூபிணௌ. ஆச்சரியமா அந்த 2 குழந்தைகளும் பார்க்கறதுக்கு எப்படி இருக்கா அப்படின்னு, பிம்பாதிபோத்திதௌ பிம்பௌ ராமதேகா ததா பரௌ. ராமரே தன்னை ஒரு கண்ணாடியில பார்த்துண்டு அந்த பிம்பத்தை பார்த்து வா அப்படின்னு சொன்னா, அந்த ரிஃப்ளெக்ஷன் 2 ரூபத்தை எடுத்துட்டு இறங்கி வந்ததுன்னா எப்படி இருக்குமோ அப்படி இருக்காளா அந்த 2 குழந்தை. பிராதரோ ஸ்வரசம்பன்னு அப்படி ஜம்முன்னு பாடுறா. வேற கூடவே வால்மீகி ராமாயண ஸ்லோகங்கள், அதுல வேற பரத மகர்ஷி வந்து அந்த குழந்தைகளுக்கு நாட்டிய சாஸ்திரம் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கார். அதனால அனுகரணம் பண்ணிண்டு பாடிண்டு, இதுல வேற தந்திரி லய சமன்வீதம். அந்த குழந்தைகள் வீணையை மீட்டு ராமாயணம் சொல்றது. அந்த குழந்தைகளுடைய வீணாகானத்தை பார்க்கறதா, அந்த குழந்தைகளுடைய ரூபத்தை பார்க்கறதா, அந்த குழந்தைகள் பாடுற அழகை பார்க்கறதா, அந்த குழந்தைகள் பண்ற அனுகரணத்தை பார்க்கறதா, எதை பார்க்கறது எதை விடுறதுன்னு தெரியல. அந்த நாள்ல எல்லாம் ஹரிகதை இத்தனையும் இருந்தாதான் ஹரிகதைன்னு பேர். பாடவே பாடுவா, அனுகரணமே பண்ணுவா, அத்தனை பாஷையும் பேசுவா, நின்னுண்டே சொல்லுவா. ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அதனால ஹரிகதை பண்றவாளும் அப்படிதான் பண்ணின்றது. ஒரு சரித்திரத்தை நிரூபணம் பண்ணணும்னா பூர்ணமா 4-5 மணி நேரம் நின்று நிரூபணம் பண்ணணும். பஞ்சபாஷ பாடுவா. நல்ல சம்ஸ்கிருத வியுற்பத்தி இருக்கணும். கூடவே நடுப்பற வேத மந்திரங்கள்லாம் கூட எடுத்து கோட் பண்ணுவா. உபனிஷதெல்லாம் கோட் பண்ணுவா. புராணங்கள்லாம் கோட் பண்ணுவா. ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஆனந்தமா பாடுவா. பாடவும் வேற பாடுவா, அனுகரணமும் பண்ணுவா. இத்தனையும் இருக்கும். வால்மீகி இந்த குழந்தைகளை பார்த்து சொன்னார், அப்பா இந்த ராமாயணத்தால் தான் லோகத்துக்கே க்ஷேமம். குடும்ப விருத்தியம் நரதானிய விருத்தியம் ஸ்ரீயஸ்ச முக்கியா சுகமுக்தமம் ச ஸ்ருத்வா சுபம் காவ்யமிதம் மஹார்த்தம் பிராப்னோதி சர்வாம்புவிசார்த்த சித்திம் ஆயுஷ்யம் ஆரோக்கியகரம் யசஸ்யம் சௌப்ராத்ருகம் புத்திகரம் சுபம் ச ஸ்ரோதவ்யமே தன்னியமேன சத்பிஹி ஆख्यानमोजस्करम ருத்தி காமை. இந்த குழந்தைகளை பார்த்து சொன்னார், இந்த ராமாயணம் பிரபஞ்சத்துக்கே க்ஷேமத்தை கொடுக்கும். இகத்திலிருந்து பரம் வரைக்கும் சர்வத்தையும் கொடுக்கணும். இகதல்லி இஷ்டம் உண்டு, பரதல்லி சுகம் உண்டு அப்படிங்கிறார் புரந்தரதாசன். சர்வத்தையும் கொடுக்கக்கூடியது ராமாயணம். அதனால ராமாயணத்தை கானம் பண்ணிகிட்டே போங்க. யாரெல்லாம் கேட்குறாளோ எல்லோருக்கும் ராமாயணத்தை சொல்லிகிட்டே போங்க. யார்கிட்டே எதையும் வாங்கிக்காதீங்க. லோகக்ஷேமாத்த ராமாயணத்தை பாடிண்டே போங்க. இந்த 2 குழந்தைகளும் ஆனந்தமா பாடிண்டே வருது ராமாயணத்தை. பம மணி
ராஜ்யம் பண்றதேங்கிறார் தியாகராஜன். இந்த கதை இவ்வளவு நன்னா இருக்கே, இந்த கதை ஏன் இவ்வளவு நன்னா இருக்கு? தியாகராஜர் சொல்றார், நீ மட்டும் வந்திருந்தா இந்த கதை இவ்வளவு நன்னா இருந்திருக்கவே இருந்திருக்காது. எங்க அம்மா சீதம்மாவும் கூட வந்தாளே, பாமாமணி, பாமாமணினா நாரிமணின்னு அர்த்தம். ஜானகி, ஏன்னா வால்மீகியே சொல்றாரு, வெளியில ஏதோ ராமாயணம்னு டைட்டில் கொடுத்துருக்கேனே தவிர உள்ள இருக்கிற சரித்திரம் சீதையுடைய சரித்திரம்னு விட்டார். சீதாயா சரிதம் மகதி, இது சீதையினுடைய சரித்திரம். ராமஸ்யாயனம் ராமாயணம்னு ஒரு அர்த்தம், ராமாயாக அயனம் ராமாயணம்னு ஒரு அர்த்தம். ராமஹானா ராம, ராமானா சீதா. அம்பாளுக்கே ராமா ரமண லம்பட்டான்னு வருது இல்லையா லலிதா சஹஸ்ரநாமத்திலேயே. ராமானா அம்பாள் இல்லையா, ராமஹானா பிரம்மம், ராமானா பிரகிருதி தாயார். அதனால இந்த இடத்துல சொல்றார், இது சீதையினுடைய சரித்திரம். அவ வந்தாலோ சரித்திரம் எவ்வளவு நன்னா இருக்கு. மாஜானகி சட்டபட்டக மகாராஜு செட்டபட்டக மகாராஜு வைத்திவி. எங்க அம்மா சீதை உன் கையை பிடிச்சாலும் இன்னைக்கு நீ மகாராஜனா இருக்க. இதெல்லாம் உனக்கு நீயே சம்பாதிச்சுட்ட புகழ்னு நினைக்காதே ராமா, எங்க அம்மா சீதை விட்டு கொடுத்த புகழ். யசமும் நீக்கே கல்கஜெயலேதாங்கிற, தனக்கு வந்த கீர்த்தி அவள் உனக்கு விட்டு கொடுக்கலையா? அந்த ராவணனை வதம் பண்றதுக்கு அவளுக்கு எத்தனை நேரம் வேணும்? அவளே பராசக்தி, அவளே பத்ரகாளி. காலராத்திரி தாம் வித்திங்கிறார் ஆஞ்சநேயர். நீ கொண்டு வச்சுருக்கே ராவணா, அவளை யாருன்னு நினைச்சுருக்கே, காலராத்திரியை கொண்டு வச்சுருக்கடா அப்படிங்கிற. சிருஷ்டிஸ்திதி பிரளயகேளிஷு சம்ஸ்திதாயை தஸ்யை நமஸ் திரிபுவனேக குரோஸ்தருண்யை அப்படின்னு கனகதாரா ஸ்தோத்திரத்தில் ஆச்சாரியால் கொண்டாடுறா. சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம்ங்கிற 3 காரியங்கள் அந்த பிரம்மத்தை பண்ண வைக்கிறவளே இவள் தான். இவளுக்கு இந்த லங்கையை பொசுக்கிறதுக்கு எத்தனை நேரம் வேணும்? ஆனா அவ சொல்றா, எனக்கு இன்னும் அதுக்கு ராமர்கிட்ட இருந்து சந்தேஷம் வரல. அசந்தேஷாத்து ராமஸ்ய தபசானுபாலனாது நத்வாம் குர்மி தசக்ரீவ பஸ்ம பஸ்மார்ஹ தேஜஸா. இல்லைன்னா என்னுடைய தேஜஸால நானே உன்னை பஸ்மம் பண்ணிடுவேன். ராவணா, அதுக்கு ராமர் வரணுங்கிற அவசியமே இல்லை. ஆனா ராமர் கிட்ட இருந்து அதுக்கு எனக்கு ஆர்டர் இல்லை, அதனால வாய மூடின்னு இருக்கேன். இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் பண்றது? இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் பண்ணுவேன்? ராமர்கிட்ட இருந்து எனக்கு அதுக்கு ஆர்டர் வரல, அதனால வாய மூடின்னு இருக்கேன் அப்படிங்கிறார். அசந்தேஷாத்து ராமஸ்ய. அதனால சொல்றார் தியாகராஜர், எங்க அம்மா சீத்தை விட்டு கொடுத்த புகழ் இதெல்லாம். அதை தான் இங்க சொல்றார். பாம மணி ஜானகி. ஒரு அவதார புருஷன் கூட வெறுமனை இறங்கினா நன்னாவே இருக்காது. அவன் மட்டும் இறங்கினா அவதார காரியங்களை முடிச்சானா கூட அந்த பக்த மண்டலம் கீழே இறங்கணும். கிருஷ்ணாவதாரம்னா கோபிகைகள் இல்லைன்னா நன்னா இருக்குமா? உத்தவன் இல்லைன்னா நன்னா இருக்குமா? விதுரன் இல்லைன்னா நன்னா இருக்குமா? அர்ஜுனன் இல்லைன்னா நன்னா இருக்குமா? அந்த பக்தாலாம் சுத்தி இருக்க அந்த பரிவாரத்தோடு கூட அந்த பகவானை பார்க்கறதே தான் ஓஹோ அவனை இப்படி கொண்டாடணுமோன்னு தோணும். பரதனை போல பாதுகையை ஆராதனை பண்ணலாமா? இந்த லக்ஷ்மணனை போல ஏகாந்த கைங்கரியம் பண்ணலாமா? இல்லை சத்ருக்னனை போல ஒரு பாகவத கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கலாமா? இல்லை சீதையை போல பேசாம அந்த ரூபத்தை தியானம் பண்ணிட்டு இருக்கலாமா? தசரதனை போல வாத்சல்யத்தில் உருகலாமா? அப்படின்னு இத்தனை பக்த பரிவாரத்தோட அந்த பகவான் வந்தாதான் அவனை எப்படி கொண்டாடணும்னே தெரியும் நமக்கு. இல்லைன்னுட்டா அவதாரம் சப்பு சப்புன்னு இருக்கும். அதனால சொல்றார், பரத துல ஸ்ரீ கதா சுதா. இப்படிப்பட்ட பக்த பரிவாரத்தோடு கூடின உன்னுடைய இந்த சரித்திரம் அமிர்தம். அது ஒரு ராஜ்யம் பண்றது. ராஜ்யமு ஜேசுனே. இந்த குழந்தைகள் இப்படி பாடிண்டே வருது. அயோத்தியில் இருக்கிற ஜனங்கள்லாம் ஆச்சரியப்படுறா. பல ரிஷிகளுடைய ஆசிரமத்தில எல்லாம் கீர்த்தனம் பண்ணிட்டே அயோத்திக்குள்ள பிரவேசிச்சு கொடுத்து இந்த குழந்தை. அயோத்தி ஜனங்கள்லாம் ஆனந்த பாஷ்பம் விட்டு கேட்கறா. மேனி செலுக்கிறது ஆனந்த பாஷ்பம் வருது. நம்ம ஊர் கதையை பாடுறதே, நம்ம ராமர் கதையை பாடுறது. ஏன்னா அவளுக்கு அவா ஊர் கதை. அது அயோத்திக்கு அவா ஊர் கதை. எல்லோருக்கும் சுவானுபவமா இருக்கு. ஏன்னா வால்மீகி ராமாயண ஸ்லோகம் 1000 ராமாயணம் வரலாம். அத்தனைக்கு ஆதாரம் வால்மீகி ராமாயணம் தான். எத்தனை ராமாயணம் வரட்டும், எல்லாம் வால்மீகிங்கிற சமுத்திரத்திலிருந்து தெரிச்ச ஒரு துளியா இருக்கும் எல்லாம். ஆனாலப்பட்ட கம்பராமாயணத்துல கம்பன் சொல்றார், வால்மீகி ராமாயணம்ங்கிற ஒரு பெரிய பார்க்கடல். நான் ஒரு பூனை,
பார்க்கடலை ஒரு சுழட்டு நாக்கில் சுழட்டி அந்த பார்க்கடலையே குடிச்சுடலாம்னு ஒரு பூனை நினைக்கிறது எப்படியோ அப்படிதான் வால்மீகி பேசின விஷயத்தை நானும் பேசணும்னு நினைக்கிறது அப்படிங்கிறார் இல்லையா? நக்கு புக்கு, பார்க்கடல் நக்கு புக்கு, பார்க்கடலை ஒரு நக்கில் நக்கி குடிச்சுடலாம்னு ஒரு பூனை நினைக்கிறது எப்படியோ அப்படிதான் வால்மீகி பேசின ராமாயணத்தை நானும் பேசுறது அப்படிங்கிறார். அதனால இந்த வால்மீகியினுடைய வாக்கு, இந்த குழந்தைகளுடைய கானம், அந்த குழந்தைகளுடைய ரூபம் வரதலட்சுமண சத்ருகுணால் கூட கேட்டுட்டா, கௌசல்யாதி மாதாக்கள்லாம் கேட்டுட்டா. ஆனா எல்லோருக்கும் என்ன ஆக்கிரகம்னா ராமர் கேட்கணுமே, ராமரே கேட்கணுமே இது. ஏன்னா அவருடைய ஹிருதயம் தெரியும் அத்தனை பேருக்கு. ரசிக சிரோமணி ராமர், அவர் கேட்டால் எப்படி இருக்கும்? தியாகராஜரே ஒரு கீர்த்தனத்தில் சொல்றார், இந்த கீர்த்தனங்கள் எல்லாம் பிரசித்தி பண்ணணுங்கிறதுக்காக நான் பாடவே இல்லை, நான் உனக்கு கேட்கறாப்புல தான் பாடினேன், ஊருக்கு கேட்கறாப்புல பாடலை. அவாத்து சாலப்பறையில் இருக்கிற ராமருக்கு கேட்கறாப்புல தானே பாடினார். ஆனால் இன்னைக்கு உலகம் முழுக்க தியாகராஜ கீர்த்தனம், தியாகராஜ கீர்த்தனம், தியாகராஜ உற்சவம், எங்க பார்த்தாலும் தியாகராஜ நூத்த, தியாகராஜ சன்னூத்த, தியாகராஜ வினூத்த. இது எப்படி லோகம் முழுக்க துவனிக்கிறது அப்படின்னுட்டா இதை பிரசித்தி பண்ணதே ராமராம். தியாகராஜர் சொல்றார், இதை லோகம் முழுக்க பிரசித்தி பண்ணவனே நீதானே, நான் உனக்கு கேட்கறாப்புல தானே பாடினேன், இதை லோக பிரசித்தி நீ பண்ணிவிட்டியே. ஏன் அப்படின்னுட்டா இந்த கீர்த்தனங்களை கொண்டுதான் ராமபக்தினா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். இந்த கீர்த்தனங்கள் கவிஜாலத்தை காண்பிக்கிறதுக்கு பாடலை, தன்னுடைய சங்கீத சாமர்த்தியத்தை காண்பிக்கிறதுக்காக பாடலை, சுத்த பக்தி வெடிச்சு கீர்த்தனமா வந்தது. இந்த கீர்த்தனத்தை கொண்டுதான் லோகத்துல அத்தனை பேருடைய ஹிருதயத்திலேயே ராமபக்தி பிரதிஷ்டையாகும். அப்படிங்கிறதுனால ஆசதி தூர தேச மூல ஆசதி தூர தேச மூல பிரகாச ஜெயசின ரசிக சிரோமணி தசரதி ஆசதீர தூரதேசங்குలను பிரகாசிம்பచేసిన ரசிக சிரோமணி தாசரதி. ஆசதீரயம் உலகம் முழுக்க தியாகராஜ கீர்த்தனம் பாடணுங்கிற அவ்வளவு ஆக்ரகத்தோடு இந்த கீர்த்தனத்தை லோகம் முழுக்க பிரசித்தி பண்ணினியே தாசரதே, நீ ருணமு தீர்ப்ப நாதரமா, உன் கடனை நான் எப்படி தீர்க்க போறேன்? அதுல ரசிக சிரோமணி, நீ ரசிக சிரோமணி ஆச்சேங்கிற. இதுல அப்படிப்பட்ட சுத்த பக்தி இருக்குங்கிறத தெரிஞ்சுண்டு அதை உலகம் முழுக்க பிரசித்தி பண்ணினியே அப்படிங்கிறார். இந்த விஷயம் உள்ள இப்படியே பரவுறது இல்லையா? ஒரு நாள் இந்த குழந்தைகள் கானம் பண்ணிகிட்டே வந்துட்டு இருக்கா. ராமர் உப்பரிகையில் இப்படியே பத்தி உலாத்தின்னு இருக்கார். பக்கத்தில் பரதன் நின்று ஏதோ ராஜ்ய காரியங்களை பிரஸ்தாபிச்சுன்னு இருக்கான். ராமர் காதில் இந்த கானம் விழுறது. தூரத்தில் அந்த சங்கீதம் மட்டும் காதில் விழுறது. அந்த கானமே சமத்காரமாக இருக்கிறதுனால அவருடைய சித்தத்தை ஆக்கர்ஷிக்கிறது. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குழந்தைகள் கிட்டக்க வர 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 அந்த குழந்தைகளுடைய ரூபம் தெரியறது. அப்புறம் இன்னும் கிட்டக்க விட்ட வர வர வரதான் அந்த குழந்தைகள் பாடுற ஸ்லோகத்தினுடைய விஷயம் புரியுது. ஸ்லோக மாதுரியத்தை பார்க்கறதா, அந்த குழந்தைகளுடைய ரூபத்தை பார்க்கறதா, அந்த கானத்தை பார்க்கறதா, ராமரே சொக்கி போய் நிற்கிறார். பரதன் நினைச்சா இதுதான் சரியான சந்தர்ப்பம். ஏன்னா ராமர்கிட்ட போய் நீங்கள் கச்சேரி கேட்க வாங்கணும்னு சொன்னால் வரமாட்டார். ஏன்னா சீதையை பரித்தியாகம் பண்ணதுக்கு அப்புறம் ரொம்ப கம்பீர புருஷராக இருக்கார். தனியாக ஏகாந்தத்தில் போய் சீதா தியானத்தில் இருப்பார். வெளியில் வந்தால் ராஜ்ய காரியங்களை மட்டும்தான் கவனிப்பார். மரியாதா புருஷோத்தமன். அங்கே போய் எசக பிசகா பேசவே முடியாது.
அதனால ராமர்கிட்ட சொல்றதுக்கே பயமா இருக்கு வாழ்க்கலாம். ஆனா இன்னைக்கு எதிர்ச்சையா ராமரே கேட்கிறாப்புல ஆயிடுச்சு. ராமரே சொக்கி நிற்கிறார். பரதா, யாருடா அந்த குழந்தைகள்? நம்ம சரித்திரத்தை பாடுறாளேடா, யாரு நம்ம சரித்திரத்தை இப்படி பண்ணியிருக்கா இல்லையா? இது ஆத்மஸ்துதின்னு கேட்கல. இதுதான் ஒரு விஷயம். பத்தியா, நம்மளை பத்தி யாரோ இவ்வளவு நன்னா பாடியிருக்கா பத்தியான ஆத்மஸ்துதின்னு கேட்கல. வால்மீகியுடைய அனுபூதி தெரியறது, வால்மீகியினுடைய தபஸ் தெரியறது. இதுல அந்த அனுபூதியிலே அப்படி சொக்கி நிற்கிறார். இன்னொன்னு, வால்மீகி ராமாயணத்துல பல சந்தர்ப்பங்கள் ராமருக்கே தெரியாது. எது தெரியாதுன்னா, ஹனுமான் எப்படிலாம் கைங்கரியம் பண்ணினார், சீதை எப்படி துடிச்சா, பரதன் பாதுகை வச்சிருந்து எப்படி கதறிண்டு உட்கார்ந்து இருந்தான், சத்ருகுணன் எப்படி பரதனுக்கு கைங்கரியம் பண்ணிட்டு இருந்தான், அயோத்தி ஜனங்கள்லாம் ராமருக்கு எப்படி துடிச்சுட்டு இருந்தா, இதெல்லாம் யாரும் ராமர்கிட்ட வந்து பிரஸ்தாபிச்சுக்கவே இல்லை. இதெல்லாம் உட்காண்டு ஆற அமர இது அத்தனையும் ஆஸ்வதிக்கிறதுக்கு இப்பதான் சந்தர்ப்பம். பரதன் இப்படி பாதுகை வச்சுட்டு ஆராதனம் பண்ணினானா, சீதை என்னை இப்படி தியானம் பண்ணிட்டு இருந்தாளா, ஹனுமான் இப்படி கைங்கரியம் பண்ணினாரா அப்படின்னு ராமருக்கே உட்காந்து ஆசை போடுறதுக்கு இதுதான் சந்தர்ப்பம். அதனால இது ராமரை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்த விஜய பிரவச்சனம். இது தன் பிரவச்சனம் இல்லை, இது ஒரு பக்த விஜய பிரவச்சனம். ராமரே ஆனந்தப்படுறார். இந்த குழந்தைகள் இப்படி கானம் பண்றதை பார்த்துட்டு ராமர் சொன்னார், இந்த குழந்தைகளை நைமிஷாரண்யத்துக்கு வர சொல்லு. நைமிஷாரண்யத்தில் நம்ம ஒரு யஜ்யம் பண்ண போகிறோம். அந்த யஜ்யத்தில் விராம காலத்தில் இந்த குழந்தைகள் வந்து இந்த சரித்திரத்தை அங்கே சொல்லட்டும். இன்னைக்கு நைமிஷாரண்யம் ஒன்றினால் குஷலவர்கள் ராமாயண கானம் பண்ணின இடம் இன்னைக்கு இருக்கு. ராமாயணத்துக்கு ஒரு பெருமை என்ன, அபூர்ணமாக ராமரே கேட்டு ஆஹா அப்படின்னு ஆனந்தப்பட்டது இந்த காவியம். இந்த குழந்தைகள் பாடி முடிக்கிறா. நைமிஷாரண்யத்தில் ராமாயணத்தை கானம் பண்ணி முடிக்கிறா. இமோ முனி பார்த்திவ லக்ஷணான்விதோ குஷீலவோ ஜைவ மகா தபஸ்வினோ மமாபிதத் பூதிகரம் பிரச்சக்ஷதே அனுபவம் சரிதம் நிமோதத். இந்த குழந்தைகள் இப்படி பாடி முடிச்ச உடனே இந்த குழந்தைகள் கிட்டக்க போய் உட்கார்ந்து இப்படி கன்னத்தில் கை வச்சுன்னு கேட்டு இருந்தாராம். எங்கேயோ தூரத்தில் ஆசனத்தில் உட்கார்ந்து இருந்தவர் இந்த கானம் ஆகர்ஷிக்கிறது பகவான் இல்லையா? அதனால தான் பெரியவாள்லாம் சொல்லுவா, பல்லிலேயே விஷத்தை வச்சுருக்கிற பாம்பையும் கானம் ஆகர்ஷிக்கிறது. ஒரு விகல்பம் தெரியாத பச்சிளம் குழந்தை, மழலை பேச தெரியாத குழந்தை, பிறந்த குழந்தை, அந்த குழந்தையும் ஒரு நீலாம்பரி பாடினா அந்த குழந்தையும் கானத்துக்கு ஆகர்ஷிக்கப்பட்டு தூங்குறது அப்படின்னுட்டா, ஏன் பகவான் கானத்துக்கு ஆகர்ஷிக்கப்பட மாட்டான்? விவரம் தெரியாத ஒரு குழந்தையும் கானத்துக்கு ஆகர்ஷிக்கப்படுறது, பல்லுல விஷத்தை வச்சுருக்கிற பாம்பும் கானத்துக்கு ஆகர்ஷிக்கப்படுறதுனா பகவான் கானத்தால ஆகர்ஷிக்கப்பட மாட்டானா? அதனாலதான் சாமகான லோலா அப்படின்னு பாடுறோமே. சாமகான லோல நாச்சக்கரையர ரமத சுனேலின பத்ராச்சலேஷ. பகவான சாமகான லோலன்னு சொல்றதுக்கு காரணமே சாமவேதம் கான ரூபமா இருக்கிறதுனால தான். அதனால ராமர் அப்படியே கிட்டக்க வந்து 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 இந்த குழந்தைகள் பூர்த்தி பண்றதை இப்படி உட்கார்ந்து இருந்த. இந்த குழந்தைகள் எப்படி பூர்த்தி பண்றது ராமாயணத்தை? ராமாயணத்தால லோகத்துக்கே க்ஷேமம், அதுல ஆக்ஷேபனையே இல்லை. ஆனா ராமருக்கு இப்ப க்ஷேமம் இல்லை. ஏன்னா ராமர் சீதையை பிரிஞ்சிருக்கார். ஆனா இப்ப ராமாயணம் வந்துடுத்து இல்லையா, ராமாயணத்தால ராமருக்கே க்ஷேமம். ராமர் ராஜ்யம் என்றார், லோகம் க்ஷேமமா இருக்கு. ஆனா ராமருக்கு இப்ப ரக்ஷையா ஒண்ணு வரணும் இல்லையா? ராமாயணம் ராமருக்கே ரக்ஷையா இருக்கும். பலம் விஷ்ணோஹோ பிரவர்த்ததாம் அப்படின்னு ராமாயணம். விஷ்ணுவுக்கே சாநித்தியம் கூடுறது ராமாயணத்தால. அந்த சமயத்துல தான் வால்மீகி பகவான் சீதையை அழிச்சுண்டு வரார் இந்த இடத்துக்கு. தாயாரும் பெருமாளும் திருப்பியும் ஒன்று சேர்ந்து லோகத்துக்கு அனுகிரகம் பண்றார். சீதையும் ராமரையும் இந்த ராமாயணம் அந்த க்ஷணமே சேர்த்து வைக்கிறது. ஏன்னா மமாபிதத் பூதிகரம் பிரச்சக்ஷதேன்னு பிரபு சொல்றாரு இல்லையா, எனக்கு கூட மங்கள காலம் வந்து கொடுத்தோன்னு சொல்றதே அதுக்கு பிரமாணம் அங்கேயே. அப்பவே சீதையும் ராமரும் சேர்ந்து லோகத்துக்கு அனுகிரகம் பண்றா அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமான விஷயம். எப்படி வந்து இங்க குஷலவர்கள் ராமாயணத்தை கானம் பண்ணினாலும் அந்த ரீதியில வால்மீகி சொல்லிட்டு போயிட்டு இருக்கார். அயோத்தியா நாம நகரி தத்ராசில் லோக விஸ்ருதாக மானவேந்திரேன யாபுரி நிர்மித ஸ்வயம் கோசலோ நாம உதிதः ஸ்பீதோ ஜனபதோ மகான் நிவிஷ்டः சரயூதீரே பிரபூத தனதான்ய. அயோத்தியா நாம நகரி தத்ராசீல் லோக விஸ்ருதः மனுனா மானவேந்திரேன யாபுரி நிர்மித ஸ்வயம். கோசல தேசம், கோசல தேசம்ங்கிற தேசம்
முதிதா ஸ்பீதா. அந்த சந்தோஷத்தை சொல்லி மாளலை. அந்த ஜனங்கள் எவ்வளவு ஆனந்தத்தில் இருந்தா, எத்தனை சந்தோஷத்தில் இருந்தாங்கிறத சொல்லி மாளலை. அதில் தான் முதிதா ஸ்பீதா அப்படின்னு அடுத்தடுத்து பதங்களை போட்டுட்டு போகிறார். எல்லாமே அவளுடைய ஆனந்தத்தை சொல்றது. ஒரு தடவை சொன்னால் உபச்சாரத்துக்கு சொல்றதுன்னு அர்த்தம். உபச்சாரமாக சொல்றதானால் ஜனங்கள்லாம் ரொம்ப சந்தோஷமா இருந்தா அப்படிங்கிறது உபச்சாரத்துக்கு சொல்லணும். முதிதா ஸ்பீதா அப்படின்னா இது எல்லாமே அவளுடைய ஆனந்தத்தை தான் சொல்றது. அதனால இது ஏதோ சாமானியமா உபச்சார வார்த்தை இல்லை. தசரதருடைய ராஜ்யம் நடக்கிறது. சரையூ நதி பிரவகிக்கிறதுங்க. நிவிஷ்ட சரையூ தீரே பிரபு ததனதான்யவான். சரையூ நதி பிரவகிக்கிறதுங்க. அந்த கோசல தேசத்தினுடைய ராஜதானியா அயோத்தியா நகரம் இருக்கு. அயோத்தியா நாம நகரி தத்ராசி லோக விஸ்ருதா. அயோத்தியானா என்ன அர்த்தம்னா யோத்தும் நார்ஹா அயோத்தியா. ஒருத்த யுத்தம் பண்ணி ஜெயிச்சுடலாம்னு கல்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத இடம் அயோத்தி. அயோத்தியில யுத்தமே நடந்தது கிடையாது. எதனால அப்படின்னுட்டா பராக்கிரமத்தால அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், தசரதர் அப்படின்னா என்ன அர்த்தம்னா 10 திக்குலையும் ரதம் செல்லக்கூடியவர்னு அர்த்தம். 10 திக்குலையும் ரதம் செல்லக்கூடியவர். 10 திக்குலையும் அவருடைய ஆக்ஞா சக்கரம் செல்லுபடியாகும். 10 திக்குனா 8 திக்கு தான் இங்க இருக்கு. கீழே பாதாளம் மேல ஊர்துவ லோகங்கள் அப்படிங்கிற 10 திக்குக்கும் போகும் தசரதருடைய ரதம். அதனால 10 திக்குல இருக்கிறவர்களும் தசரதருக்கு கட்டுப்படுவா. எப்படி கட்டுப்படுவானா பராக்கிரமத்தால அப்படின்னு சொல்றதை விட பிரியத்தால. நிஜமான பராக்கிரமமே பிரியம்தான். அது யாருக்கும் தெரியறதில்ல. பராக்கிரமம்னா ஒருத்தன் அடிச்சா இன்னும் 2 அடி இவனை திருப்பி அடிக்கிறதுக்கு பராக்கிரமம்னு பேர் இல்லை, கோழத்தனம்னு பேர். நிஜமான பராக்கிரமம் எது அப்படின்னுட்டா ஒரு விஷயத்தை அன்பால எதிர்கொள்றதுக்குத்தான் பராக்கிரமம் வேணும். பிரியம்தான் நிஜமான பராக்கிரமம். அன்பர்டர்ப்டா இருக்கணும். அந்த சித்தம் பரம சாந்தியோடு இருந்ததானால் அங்கிலிருந்து என்ன வரும்னா பிரியம் மட்டும்தான் வரும். அதனாலதான் பாகவதத்தில் ஒரு ராஜாவுக்கு பிரியவிரதன்னே பேர். பூமண்டலத்தையே பரிபாலனம் பண்ணி, பூமண்டலத்தையே பரிபாலனம் எப்படி பண்ணலாம்னுட்டா பிரியத்தால பண்ணலாம். அதனாலதான் மகாபரிவா ஆச்சரியமா ஒரு கீர்த்தனம் பாடினா, மைத்ரீம் பஜத் அகில ஹ்ருஜேத்ரீம் ஆத்மவதேவ பரானபி பஷ்யத் யுத்தம் த்யஜத ஸ்பர்தாம் த்யஜத த்யஜத பரேஷு அக்ரமம் ஆக்ரமணம் மைத்ரீம் பஜத் அகில ஹ்ருஜேத்ரீம் மைத்ரீம் பஜத் தியஜத பரேஷு அக்கிரமம் ஆக்கிரமணம். அடுத்த பாக்கிட்டக்க அக்கிரமம் பண்ணாதே ஆக்கிரமணம் பண்ணாதே. எல்லோரையும் எப்படி ஜெயிக்கலாம்? பிரியத்தால ஜெய். ஆத்மவதேவ பரானபி பஷ்யத். தன்னை போல எல்லாரையும் பார்த்துடும், தன்னையே எல்லாத்துலேயும் பார்த்துடும், எல்லாத்துலேயும் தன்னை பார்த்துடும். அதுதான் ஞானம். தசரதங்கிறதுக்கு இன்னொரு அர்த்தம் என்னன்னா 10 இந்திரியங்களை அடக்கினவன் அர்த்தம். தத்வார்த்தம் ஒன்று இருக்கு இல்லையா? அயோத்தியானா எதுனா ஹிருதயம் தான் அயோத்தி. யுத்தமே நடக்காத ஹிருதயத்துக்கு அயோத்தின்னு பேர். யுத்தம்னா எதுனா இந்திரியங்களோட டிஷும் நடக்காத ஹிருதயத்துக்கு அயோத்தின்னு பேர். இந்திரிய சாப்பல்யமே இல்லாத, எந்த சித்த விகாரமும் இல்லாத, சித்த விற்த்திகள்லாம் ஒடுங்கின பரமசாந்த சித்தத்துக்கு அயோத்தின்னு பேர். தகர அயோத்தியா நகர விகாரி பரமஹம்ச ஞானியினுடைய சித்தத்துல எந்த சம்சார விகல்பமும் கிடையாது. இல்லைன்னா சம்சார எண்ணங்கள் எத்தனை உள்ள புகுறது, அந்த சம்சார சித்தத்தோட சம்சார எண்ணங்களோட ஒரு சண்டை நடந்துட்டே இருக்கு. எதை நம்ம பார்க்க வேண்டாம்னு நினைக்கிறோமோ மனசு அதை பாருன்னு சொல்லும். எதை கேட்கக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ இல்லையா நம்ம இந்திரியங்கள் போய் அதை கிரகிச்சுண்டு வரும். இப்படி இந்த இந்திரியங்களோட யுத்தம் நடந்துட்டே இருக்கு இல்லையா? அந்த இந்திரியத்தை சாஸ்வதமா எவனை அடக்கிட்டானோ அந்த சித்தத்துக்கு அயோத்தியான்னு பேர். அங்கதான் பரபிரமமாகிய ராமன் பிரகாசிக்கிறது. பரபிரமம் தான் ராமன். அந்த பரபிரமத்துல கொண்டு சித்தத்தை ஒடுக்கினா எந்த ஒரு சாந்தி ஒருத்தனுக்கு பூர்ணமா சித்திக்குமோ அந்த சாந்திக்கு சீதைன்னு பேர். தியாகராஜர் சொல்றார் ஒரு கீர்த்தனத்துல, இதே விஷயத்தை உள்வாங்கிண்டு ஒரு கீர்த்தனம்.
நடச்சி நடச்சி ஜூஜே யோ நகரமோ அயோ நடச்சி நடச்சி ஜூஜே நடச்சி நடச்சி ஜூச்சே அயோத்தியா நகரமு காணரே. நீ நடந்து நடந்து போய் பார்க்கறதுக்கு அயோத்திங்கிறது ஒரு பிராகிருதமான பூமின்னு நினைச்சுக்காதே. அது ஒரு ஜியாகிரபிக்கல் லொகேஷன் இல்லை. எப்படி ஜிபிஎஸ் போட்டுன்னு போனோம்னா அயோத்திக்கு போயிடலாம், போகலாம். அயோத்தின்னு ஒரு இடம் தெரியும். ராமாயணம் காண்பிக்கிற வால்மீகி காண்பிக்கிற அயோத்தி தெரியாது. அது எங்க பார்க்கலாம்னா ஹிருதயத்தில் பார்த்துக்கோ. நடச்சி நடச்சி ஜூச்சே அப்படின்னுட்டா டிராவல் பண்ணி போகிறதுக்கு அயோத்திங்கிறது ஒரு ஜியாகிரபிக்கல் லொகேஷன் இல்லை. வால்மீகி காண்பிக்கிற அயோத்தி தெரியணுமானால் ஹிருதயத்தில் பார்த்துக்கோ இல்லையா. அந்த புட்டமீ தனையா, அந்த புட்டமீ தனையான பூமி புத்திரியா இருக்கிற சீதையோடு கூட அந்த பரபிரமமாகிய ராமன் ஹிருதயமாகிய அயோத்தியில பிரகாசிக்கிறானே. உன் சித்தத்தை அயோத்தியா பண்ணினுட்டையானால் அதுல சதா ராமலீலையை தரிசனம் பண்ணிட்டே இருக்கலாம். ரொம்ப ஆச்சரியமான கீர்த்தனம். அயோத்தியினுடைய பிரபாவத்தை சொல்லிட்டு வரார். அயோத்தி எப்படி இருக்குங்கிறத சொல்லிட்டு வரார். தாம் அக்னிமத்பிஹி குணவத்பிராவிருத விஜோத்தமைஹி வேதஷடங்கபாரகைஹி சஹஸ்ரதைஹி சத்யரதைர்மாத்மபிஹி மஹர்ஷிகல்பைஹி ரிஷிபிஷ்ச கேவலைஹி. அயோத்தி எப்படி இருந்தது அப்படின்னுட்டா அப்பேற்பட்ட மகர்ஷி துல்லியமான அப்பேற்பட்ட ஜனங்களாம் அங்க இருக்கிறவர்கள்லாம். தசரதன் தான் இந்திரியங்களை அடக்கினவன்கிறது. அயோத்தியில் இருக்கிற சர்வ ஜனங்களுமே அப்பேற்பட்டவா தான். அத்தனை பேர் அப்பேற்பட்ட பக்தாள், அப்பேற்பட்ட ஆஸ்திகாள். அது மட்டும் கிடையாது, எல்லாரும் மகா வித்வான்கள், இங்கிதம் தெரிஞ்சவா. அந்த ஊர்ல ஒரு நாஸ்திகன் இல்லை, ஒரு அபக்தன் இல்லை, ஒரு அபோக்கியவான் இல்லை அப்படின்னு சொல்லி வர்றார். நான் மிருஷ்டோனா நான் நலித்தாங்கோ நான் சுகந்தஸ்ச வித்யதே நான் மிருஷ்ட பூஜீனா தாதா நாப்யனங்கத நிஷ்கதிருக்கு நாஹஸ்தாபரணோ வாபி திருஷ்யதே நாப்யனாத்மவான் நாமிருஷ்ட பூஜீனா தாதா நாப்யனங்கத நிஷ்கதிருக்கு நாஸ்திகோ நான்ருதோ வாபி ந கஷ்சித் அபஹுஸ்ருதः தானாத்யேன சீலாஸ்ச சம்யதாஸ்ச பிரதிக்ரியே. அந்த ஊர்ல இருக்கிறவாளுக்கு அசூயைங்கிறது கிடையவே கிடையாதாம். அன்றுத்தம் பொய் பேசுறவாங்கிறவர் ஒருத்தருமே கிடையாதாம். நாஸ்திகாளுங்கிறவா ஒருத்தருமே கிடையாதாம். அபக்தாள்னு ஒருத்தருமே கிடையாதாம். ராஜா ஒழிகன்னு செவுத்துல எழுதி போடுவாளே அப்படி அபக்தன், ராஜா கிட்டக்க பக்தி இல்லாதவன் ஒருத்தருமே இல்லையா. அப்பேற்பட்டவாளும் அப்படிப்பட்டவா அயோத்தியில் இருக்கிற ஜனங்கள் எல்லாம். அதுல அஷ்ட ரித்விக்குகள், அஷ்ட மந்திரிகள், சித்தார்த்தன், சுமந்திரன், ஜெயன் முதலிய இல்லையா அப்பேற்பட்ட அஷ்ட மந்திரிகள், வசிஷ்டர், வாமதேவர், ஜாபாலி, காத்தியாயனர், சுயக்ஞர் முதலிய அஷ்ட ரித்விக்குகள். இவர்களுக்கு மத்தியில தசரதன் அப்படி உட்காந்து ராஜ்யம் பண்றான். தசரத ராஜ்யத்தை பார்த்துட்டா அயோத்தினா வைகுண்டம்னே ஒரு அர்த்தம் உண்டு. தேவானாம் பூர் அயோத்தியா அப்படின்னு வேதத்துல அயோத்தியாங்கிற சப்தம் வருது. அயோத்திங்கிற சப்தத்துக்கு வைகுண்டம்னு ஒரு அர்த்தம் பண்ணலாம். ஏன்னா மாயை தொடாத இடம் அப்படின்னா அயோத்தியான்னு அர்த்தம். தத்துவார்த்தமா பார்த்துட்டா மாயை தொடாத இடம் அயோத்தி. அயோத்திக்கு இன்னொரு பெருமை என்ன அப்படின்னுட்டா, இன்னைக்கு ஸ்ரீரங்கத்துல எந்த ரங்கநாதர் சப்த பிராகார மத்தியே சரசிஜ முகுலோத்பாசமானே விமானே காவேரி மத்திய தேசே ருதுதர பணிராட் போகபர் யங்க பாகே நித்ரா முத்ராபிராமம் கட்டிநிகடசிரம் பார்ஷ்வவின்யஸ்தகஸ்தோ பத்மாதாத்ரீகராவ்யாம் பரிசித சரணோ ரங்கராஜம் பஜேகம். சப்த பிராகாரங்களுக்கு மத்தியில பிரணவாகார விமானத்தின் கீழே உபயகாவேரி மத்தியில அனந்தன்ல சயனிச்சுருக்கக்கூடிய எந்த ஒரு ரங்கநாதர் பிரணவாகார விமானத்தின் கீழே பிரணவார்த்தமே சயனிச்சுருக்கே அந்த ரங்கநாதர் அயோத்தியில தான் இருந்தார். இந்த ரங்கநாதர் இக்ஷ்வாகு வம்சத்துக்கு குலதெய்வம்.
இது க்ஷீராப்தியிலிருந்து உண்டாகி பிரம்மலோகத்தில் பிரம்மா ஆராதனை பண்ணிட்டு இருந்தார் இந்த பெருமாளை. பிரம்மா தன்னுடைய பிள்ளையான வைவஸ்வத மனு கிட்ட கொடுத்தார். வைவஸ்வத மனு அயோத்தியை நிர்மாணம் பண்ணி இந்த பெருமாளை இங்கே பிரதிஷ்டை பண்ணினார். வைவஸ்வத மனுடைய பிள்ளை இக்ஷ்வாகு, இக்ஷ்வாகுலேருந்து தசரதர் பரியந்தம் இத்தனை பேரும் இந்த பெருமாளை ஆராதனை பண்ணிட்டு வரா. அதனாலேயே இது வைகுண்டம். ஏன்னா தியாகராஜர் ஸ்ரீரங்கத்துக்கு 5 கீர்த்தனம் பாடியிருக்கார். ஸ்ரீரங்க பஞ்சரத்னம்னு பேருக்கு. ஓ ரங்க ரங்கசாயின்னு உன்னை பார்த்து நான் கூப்பிடுறேனே, ஓயனு ரங்கசாயின்னு நான் இங்கிருந்து கூப்பிட்டா, ஓ தியாகராஜா நீ பதில் சொல்லக்கூடாதா அப்படிங்கிற. ஓ ரங்கசாயி அனி பிளச்சித்தே ஓ அனுச்சூராதா, நான் உன்னை பிளச்சித்தேன்னா உன்னை கூப்பிட்டேனானால், ஏ தியாகராஜா வந்திருக்கியோ அப்படின்னு எனக்கு ஒரு பதில் சொல்லப்படாதா. பூலோக வைகுண்டம் இந்த ஸ்ரீரங்கத்தை சொல்றது இது பூலோக வைகுண்டம்ங்கிறார். வைகுண்டம் எப்படி இருக்கோ அப்படிதான் ஸ்ரீரங்கம் இருக்கு. 7 பிராகாரங்கள் வைகுண்டத்திலையும், இங்கேயும் 7 பிராகாரம். அங்கேயும் பிரணவாகார விமானம், இங்கேயும் பிரணவாகார விமானம். அங்க இருக்கிற பெருமாள் ஓங்கார பிரதிபாத்தியமா இருக்கிற பரபிரம்மம், இவரும் அதே தான். அந்த பிரணவாகார விமான சாயையில அந்த பிரணவார்த்தமே இல்லையா யோக நித்திரையில் இருக்கு. அப்படிப்பட்ட ஊர் அயோத்தி. சொல்லி மாளாது. சரியு நதியில ஜலம் வத்தவே வத்தாது. சரியு நதியினுடைய ஒரு பிரபாவம் என்னன்னா, சரியூல இருந்து பிரவகிக்கிற ஜலம் எங்க இருந்து வருதுன்னா கைலாசத்துல மானச சரோவரத்திலிருந்து வருது இந்த ஜலம். பாக்கி நதிகள்லாம் கங்கையிலிருந்து வருது. கங்கைங்கிறது கைலாச ஹிமாச்சலத்தோட மத்திய பாகத்திலிருந்து தான் கங்கை உற்பத்தி ஆகுது. சரியு மட்டும் மானச சரோவரத்திலிருந்து வருது. அதனால தான் துளசிதாசருடைய ராமாயணத்துக்கு ராம் சரித் மானஸ்னு பேர். ஏன் அப்படின்னுட்டா, எப்படி கைலாசத்திலிருந்து மானச சரோவரம் சரையுவா வருதோ அதை போல பார்வதி பரமேஸ்வராளுடைய சம்பாஷண ரூபமான ராமாயணம் தான் ராமாயணமா, அவ சம்பாஷிச்சுன்றது தான் ராமாயணமா வருது. அது ராமாயண சரையு. எப்படி இங்கே ஒரு சரையு ஓடி வருதோ அதை போல ராமாயணம்ங்கிற ஒரு சரையு எங்கேருந்து வருதுன்னா பார்வதி பரமேஸ்வராளுடைய ஹிருதய சங்கமம், அந்த சரோவரத்திலிருந்து ஓடி வரக்கூடிய ஒரு தீர்த்தம் தான் ராமாயண சரையு. ராமச்சரித்த மானசே பார்வதி பரமேஸ்வரால் சம்பாஷணம் பண்ணிக்கிறதா தான் அந்த ராமாயணமே. ரொம்ப ஆச்சரியமான விஷயம். சரையு என்பது தாய்மூலை அன்னது அப்படிங்கிற கம்பராமாயணத்தில் கம்பன் சொல்றதே இந்த அயோத்தியை நான் என்னன்னு வர்ணிப்பேன். நிலமகள் முகமோ திலகமோ கண்ணோ நிறை நெடுமங்கலனோ இலகு பூன்முலை மேலாரமோ உயிரின் இருக்கையோ திருமகட்கினிய மலர்குலோ மாயோ நன் மணிகள் வைத்த பொற்பட்டியோ உலகின் மேல் உலகோ ஊழியின் இறுதி உரையுள அயோத்தியை சொல்றார் கம்பராமாயணத்துல. நிலமகள் முகமோ திலகமோ கண்ணோ, இந்த பூமி பிராட்டியுடைய முகம்தான் அயோத்தியோ, அவளுடைய திலகமோ இல்ல அவளுடைய கண்களோ இல்ல அவளுடைய கழுத்துல இருக்கக்கூடிய மங்கள சூத்திரமோ நிறை நெடு மங்களனோ இலகு முலை மேலாரமோ இல்ல அவ கழுத்துல சூட்டின்னு இருக்கிற ஹாரமா, இது பூமிக்கு கண்ணா, பூமிக்கு திலகமா, பூமி பிராட்டியுடைய மங்கள சூத்திரமா இல்ல பூமியினுடைய கழுத்துல இருக்கிற ஹாரமா, உயிரின் இருக்கையோ இல்ல இத்தனை ஜீவன்களுடையவும் இருப்புன்னு ஒண்ணு உண்டு இல்லையா, அந்த இருப்பு இந்த அயோத்தி தானோ. திருமகட்கினிய மலர் கோலோ இல்ல மகாலட்சுமி ரொம்ப பிரியமா ஒரு கமலத்துல உட்கார்ந்துருக்காளே, அந்த கமலம் தான் இந்த அயோத்தியா. மாயோன் மார்பில் நன் மணிகள் வைத்த பொற்பெட்டியோ இல்ல மகாவிஷ்ணு இல்லையா தன்னுடைய கழுத்துல கௌஸ்துபம் முதலிய மணிகள்லாம் அணிஞ்சுட்டு இருக்காரு. அந்த கௌஸ்துபம் முதலிய மணிகளெல்லாம் ஒரு சேஃப் லாக்கர்ல வைக்கணுமோனோ அந்த மணிகளெல்லாம் வைக்கக்கூடிய பொற்பெட்டி இந்த அயோத்தியோ. அதை போல மணிகள் உள்ள பொற்பெட்டியோ
வானோர் உலகின் மேலுலகோ, தேவலோகத்துக்கும் மேல இருக்கக்கூடிய ஒரு ஜோதிர்மயமான லோகமா. ஊழியின் இறுதி உரையுளோ, பிரளயத்துல எல்லா பிரபஞ்சமும் வந்து ஒரு இடத்துல ஒடுங்கும் பாலே, அது இந்த இடம் தானோ. யாதென உரைப்போ, இது அயோத்தியை நான் என்னன்னு சொல்லுவேன். கம்பராமாயணம். தசரதனுடைய ராஜ்யம், இதுல ஒரு குறை கிடையாது. ராஜா ராஜ்யம் சரியா அப்படின்னா காலத்துல மழை வரும், காலத்துல மழை வந்தா சரையுள்ள ஜலம் ஜம்முன்னு பிரவகிக்கும், அதனால நல்ல தனதானிய சமிருத்தி இருக்கும், க்ஷேமா இருக்கும், ஜனங்கள்லாம் அவ்வளவு சௌக்கியமா இருக்கா. வேணுங்கிற வஸ்துக்களை தாங்கள் இங்க உபயோகப்படுத்திப்பா, தங்களுக்கு வேணுங்கிறதுக்கு போக மீதம் இருக்கிற வஸ்துக்களை கொடுத்து பண்டமாற்று பண்ணிப்பா. அதனால வியாபாரம் சமிருத்தியா இருக்கு. என்னென்ன சௌகரியம் வேணுமோ, என்னென்ன சமிருத்தி உண்டோ சர்வமும் இங்க இருக்கு. ஓங்கு பெரும் சென்னல் ஊடு கையுளுகளை பூங்குவிடை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம். நீங்காத செல்வம்ங்கிறது நிறைய பொருள் இல்லை, நீங்காத செல்வம்ங்கிறது சமிருத்தி. சித்தம் நிறைஞ்சிருக்கணும். சித்தம் பக்தியில பூர்ணமா ஆயிடுத்தானால், சித்தம் பக்தியில சமிருத்தியா இருந்ததானால் அதைத்தான் சமிருத்தின்னு பெரியவாழ்லாம் சொல்லுவாள். தசரத ராஜ்யம் அப்படித்தான் இருக்கு. வைகுண்டத்துல இருக்கிற பகவான், வைகுண்டத்துல விரஜாங்கிற நதி ஓடுறது, அயோத்தியில சரையுங்கிற நதி ஓடுறது. வைகுண்டத்திலே வாசுதேவன் இருக்கான், அயோத்தியிலே சாட்சாத் ரங்கநாதர் இருக்கார் இல்லையா. அங்க இருக்கக்கூடிய பெருமாளுக்கு 3 பட்ட மகிழ்ச்சிகள், அதை போல தசரதனுக்கும் 3 பட்ட மகிழ்ச்சிகள். ஹ்ரீ ஸ்ரீ கீர்த்தியுபமா சுச்ச அப்படின்னு ராமாயணம் சொல்றது. இங்கேயும் கௌசல்யா சுமித்ரா கைகேங்கிற 3 ராணிகள். எந்த ரீதியில பார்த்தாலும் தசரதனை சொல்லணும்னா குறையொன்றும் இல்லாத கோவிந்தன்னு சொல்லணும். அப்படிதான் இருக்கு அயோத்தி, அப்படிதான் இருக்கு தசரதனுடைய பிரபாவம். ஆனா குறையொன்றும் இல்லைன்னா கோவிந்தனை மட்டும்தான் சொல்ல முடியும். மனுஷனா பிறந்துட்டா குறைன்னு ஒன்று இருந்துதானே தீரணும். குறை இருந்தாதானே ஜீவனே பேர். ஜீவன் எப்போ வந்துடுதோ அப்பவே ஒரு உபாதி வந்துடுறது. உபாதின்னு வந்துடுத்தினாலே கண்டம் ஆயிடுறது, அகண்டம் இல்லை. உபாதி அத்தனையும் போனாதானே அகண்டமாக ஆக முடியும். உபாதின்னு எப்போ வந்துடுறதோ, எப்போ சித்தம் புத்தி மனசு இந்திரியம் அப்படிங்கிறது வந்துடுறதோ அப்பவே கண்டப்பட்டுடுறோம். நம்மளுடைய அகண்ட ஸ்வபாவத்தை விட்டுட்டு அதை மறந்து போய் கண்டப்பட்டுடுறோம். சரீரம் மாத்திரமே தான் நினைக்கிறதும், இதுக்கு வரக்கூடிய கஷ்ட நஷ்டங்களை தன்னுடையதுன்னு பாவிக்கிறதும், ஜீவோபாதிங்கிறது எப்போ வந்துடுறதோ அப்பவே கஷ்டம் வந்துடுறது. அதனாலேயே குறுகி போயிடுறோம் இல்லையா. அதனால தசரத இவ்வளவு வளம் இருக்கு, இத்தனை சமிருத்தி இருக்கு, ஆனாலும் தசரதருக்கு ஒரு குறை, அவருக்கு சந்தான பாக்கியம் ஏற்படலை. இவ்வளவு பெரிய இப்படிப்பட்ட இக்ஷ்வாக்கு வம்சம், அடுத்தடுத்து வரக்கூடிய பெரியவாள்லாம், இந்த வம்சத்துல வரவாள்லாம் ராஜரிஷிகள். இக்ஷ்வாகு, மாந்தாத்தா, திலீபன், பகீரதன், அம்சுமான், நாபாகன், நபகன், அம்பரீஷன் முதலிய பெரியவாள்லாம் எப்பேற்பட்டவா, எல்லாம் ராஜ ரிஷிகள். எல்லாமே ரிஷி துல்லியமா இருந்தவா, சத்தியத்தையும் தர்மத்தையும் பிராணனா வச்சுன்னு இருந்தவா. இக்ஷ்வாகு வம்சத்தை பத்தி சொல்றதே காளிதாசன் ரகுவம்சத்துல சொல்றார். இது எப்பேற்பட்ட வம்சம் அப்படின்னா, சத்தியாய மிதபாஷினாம், சத்தியத்துக்காகவே ரொம்ப மொள்ள பேசுவாளாம், ரொம்ப அதாவது குறைச்சலா பேசுவாளாம். ஏன்னா ஜாஸ்தியா பேசிவிட்டா எங்கேயாவது ஒரு பொய் வந்துடுமோங்கிற பயத்துல நிறைய பேசினா இல்லாததை இருக்குன்னு சொல்றாப்புல ஆயிடும் எங்கேயாவது ஒரு இடத்துல. அதனாலேயே ரொம்ப குறைச்சலா பேசுவாளாம், பொய் வந்துடுமேங்கிற பயத்தால அப்படின்னு ரகுவம்சத்தோட பெருமையை சொல்றார். தியாகராஜர் சொல்றார், இந்த ரகுவம்சம்ங்கிற பேர் எப்போ வந்தது? ரகுங்கிற ராஜாவால வந்துச்சு. இந்த வம்சத்துக்கு இக்ஷ்வாகு வம்சம் தான் பேரு, ஆனா இந்த வம்சத்துக்கு ரகுவம்சம்னு பேரு மாறி போயிடுச்சு. காரணம் ரகுங்கிற ராஜா ஸ்தாபிச்ச கீர்த்தியால. இப்ப ராமர் அவதாரம் பண்ண போறார் இந்த வம்சத்துல அப்படின்னுட்டா இந்த வம்சத்துக்கு ராம வம்சம்னு பேரு மாறணுமே. அப்படி மாறி எடுத்துன்னு வச்சுக்கோங்க, ராமரோட கீர்த்தி எப்பேற்பட்ட கீர்த்தினா ரகுங்கிற ராஜாவோட கீர்த்தி மாதிரி ஆயிடும். ராமரோட கீர்த்திங்கிறது இது யாருடைய கீர்த்தியோடையும் ஒப்பிட்டு சொல்ல முடியாது. எமனி புகழுதுர ஸ்ரீரமணி, எமனி புகழுதுர ஸ்ரீரமணி, எமனி புகழுதுர சிவரம நன
ரகுவம்ச அப்படின்னா சூரிய வம்சம்னு அர்த்தம். அதுக்கு லலாம அப்படின்னா திலகம்னு அர்த்தம். சூரிய வம்சத்துக்கு திலகம் போல அவதாரம் பண்ணினியே. இந்த வம்சத்தில் இருக்கிற எந்த ராஜாவுடைய கீர்த்தியையும் ராமருடைய கீர்த்திக்கு ஒப்பாணி சொல்லிட முடியாது. ஏன்னா இந்த வம்சம் ராமரால உத்தாரணம் ஆயிடுச்சு. பாக்கி பேர்லாம் அவாவா கீர்த்தியை கொண்டு இந்த வம்சத்தோடைய கீர்த்தியை விஸ்தரிச்சா. ஆனா ராமரோட கீர்த்தி எப்பேற்பட்டதுன்னா இந்த வம்சத்தை உத்தாரணம் பண்ணிடுச்சு. ரகுவம்ச ரமணி சமானமேவரு ரகுவம்ச ரமணி சமானமேவரு. ரகுவம்ச உத்தாரகா, ரகுவம்சத்தை உத்தாரணம் பண்ணிட்டேப்பா அப்படிங்குது. தசரதர் பார்த்தார், இந்த வம்சத்தோட ஒரு விஸ்தாரம்ங்கிறது என்னோட முடிச்சுடுமா? இந்த வம்சவிருத்தி ஆகாதா? எப்பேற்பட்ட பெரிவாள்லாம் இந்த வம்சத்துக்கு வந்தா, எப்பேற்பட்ட வாழால் இந்த வம்ச கீர்த்தி விஸ்தாரமாச்சு, என்னோட அதை முடிச்சுடும் போல இருக்கே அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டு இருந்தார். இதுக்காக பல உபாயங்களை பண்ணினார். 60,000 வருஷம் ஆயிடுச்சு. இன்னைக்கு சபைக்கு வரார் தசரதர். சபையில் அஷ்டரித்விக்குகள், அஷ்ட மந்திரிகள், திருஷ்டி, ஜெயந்தன், விஜயன், சித்தார்த்தன், சுமந்திரன் முதலிய மந்திரிகள், வசிஷ்டர், வாமதேவர் முதலிய பிரதான ரித்விக்குகள். இந்த சபையை இந்திர சபை மாதிரி இருக்கும். இன்னைக்கு தசரதர் சபைக்கு வரத்தையே ஒரு விஷயம் சொன்னார். மமலாலப்யமானஸ்யே சூதார்த்தம் நாஸ்தி வை சுகம் ததர்த்தம் ஹயமேதேன யக்ஷ்யாமீதி மதிர்ம. 60,000 வருஷத்துக்கு நாலாலனம் பண்றதுக்கு ஒரு புள்ள வேணும்னு கேட்கறத விட நான் தோல்ல கையை ஊனின்று நடக்கிறதுக்கு ஒரு புள்ள வேணும்னு கேட்கணும். ஏன்னா வயசு அப்படி ஆயிடுத்துங்க. நான் கையில வச்சிருந்து லாலனம் பண்றதுக்கு அப்படின்னு ஒரு குழந்தை வேணும்னா ஒரு 24 வயசுல கேட்டுருக்கணுமா. இப்ப 60,000 வயசு, 60 கூட இல்லை. அப்ப இனிமேல் என்ன லாலனம் பண்றதுக்கு ஒரு புள்ள வேணும்னு கேட்கறது தான் உச்சிதம். ஆனால் முக்கியமான காரணம் என்னன்னா, இந்த வம்சம் அப்பேற்பட்ட வம்சம் தசரதனோட முடிஞ்சு போயிடுத்துன்னு இருக்கப்படாது இல்லையா? ஏன்னா இந்த வம்சத்தை கொண்டு தான் சத்தியத்தையும் தர்மத்தையும் லோகமே தெரிஞ்சுக்கணும். அப்படி ஒரு வம்சம், அப்படி ஒரு வம்சம் அது இல்லையா? சத்தியத்துக்காக தர்மத்துக்காக பிராணனை கொடுக்குற வம்சம். ஹரிச்சந்திரன் ஒருத்தன் பெரிய பிரமாணம். சத்தியத்துக்காக சுடலை காத்தான், ஸ்மசான பூமியை போய் காவல் காத்துன்னு இருக்கான் ஹரிச்சந்திரன் சத்தியத்துக்காக. அவர் வந்த வம்சம் இல்லையா? இந்த வம்சங்கள்லாம் தான் லோகத்துக்கு சத்திய தர்மத்தை எடுத்து காண்பிக்கிறது. அதனால என்னோட முடிஞ்சு போயிடுத்துன்னு இருக்கப்படாது. எந்த ஒரு பாப விசேஷம் எனக்கு இன்னும் குழந்தை பிறக்காம இருக்கிறதுக்கு காரணமோ அந்த பாப பரிகாரார்த்தம் ஒரு அஸ்வமேதம் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு புத்திரகாமேஷ்டி பண்ணினேன். ஆனால் எனக்கு குழந்தை பிறக்குமோ என்னவோ. உடனே இதை கேட்டுன்ற வசிஷ்டர் அப்படி சல்லுன்னு எழுந்துண்டார். சர்வதா பிராப்சசே புத்திரானு, 2 கையும் தூக்கி ஆசீர்வாதம் பண்ணினார். தசரதா, என்னைக்கும் இல்லாத திருநாளா இன்னைக்கு தான் இந்த தர்மத்தை பண்ணி அந்த சந்தான பிராப்தியை அடையணுங்கிற எண்ணம் உனக்கு வந்திருக்கு. எப்போ இந்த எண்ணம் உனக்கு வந்துடுத்தோ நான் சொல்றேன் கேள், உனக்கு மகாபுருஷால் குழந்தைகளா பிறப்பா. ஏன் இந்த வசிஷ்டருக்கு இத்தனை நாளா தெரியாதா? இத்தனை நாள் சொல்லியிருக்கப்படாதா? அவர் ஆத்து வாத்தியாரா தானே உட்காந்துருக்காருங்க அப்படின்னுட்டா. அதற்கு ஒரு காலம் உண்டு. அச்சுப்பிச்சுன்னு பேசப்படாது. மகான்கள் எல்லாத்தையும் தோணின மாதிரிலாம் பேச மாட்டான். எந்த காலத்தில் எப்போ எதை சொல்லணும்னு அவளுக்கு நன்னா தெரியும். ஆனால் ஒரு விஷயத்தை நன்னா கவனிக்கணும். வசிஷ்டரை போன்ற திரிகால ஞானி இந்த ஆதில் உபாத்தியாயத்தை வச்சுன்னு உட்காந்துருக்காரு அப்படின்னுட்டா ராஜா சம்பாவனை பண்ணுவாங்கிறதுக்காக உட்காந்துருக்கல. இங்கே புரியுறதோ? வசிஷ்டரை போன்ற ஆத்மஜானி ஒருத்தர் இங்கே உபாத்தியாயம் ஆத்துவாத்தியார்னு உட்காந்துருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, தன் கையால் ராம பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கணும், அந்த பாக்கியத்தை விட்டுவிடப்படாதுன்னு உட்காந்துருக்கார். இல்லைன்னா சமாதிக்கு போயிடுவார் அவர் இல்லையா? அந்த பரவஸ்து ராமனா அவதாரம் பண்ண போறது இக்ஷ்வாகு, மாந்தாதா, திலீபன், பகீரதன் முதலிய அத்தனை பேருக்கும் தன் கையால பட்டாபிஷேகம் பண்ணி வச்சேன். அது போராது, பகவானுக்கே தன் கையில பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கணும். அந்த பாக்கியத்தை விட்டுவிடப்படாதுன்னு உட்காந்துருக்காரு. இங்க அவருக்கு தெரியும் இந்த குடும்பத்துல பகவான் அவதாரம் பண்ண போறான்னு. ஆனா அதற்கு உச்சித காலம் வந்திருக்குன்னு இப்ப தெரிஞ்சுட்டார். ஏன்னா மகான்களுக்கு நம்மளையும் தெரியும், தெய்வத்தையும் தெரியும். நம்மள நமக்கே நன்னா தெரியாது. நம்மளாம் எப்படின்னா நம்மளையே நமக்கு நன்னா தெரியாது. நம்மளாம் ரொம்ப சாதுன்னு நினச்சோன்னு போனோம். திடீர்னு ஒரு சமயத்தில் நமக்குள்ள இருந்தே ஒரு கிருத்திரிமம் வெளிப்படும். அப்போதான் நமக்கே ஓஹோ நம்மக்கிட்ட இதெல்லாம் கூட இருக்கா அப்படின்னு அப்போதான் தெரியும். ஆனால் சாதுக்களுக்கு நம்மளையும் நன்னா தெரியும், தெய்வத்தையும் நன்னா தெரியும். 2 பேரையும் தெரியும் வாழ்க்கை.
தெய்வ சங்கல்பத்தை புரிஞ்சுக்க முடியும். சாதவோ ஹிருதயம் மஹ்யம் சாதூனாம் ஹிருதயம் துவாம் மதன்யத்தேன ஜானந்தி நாகம் தேபியோ மனாகபி. பகவான் பாகவதத்தில் சொல்கிறான், என் ஹிருதயமும் சாதுக்கள் ஹிருதயமும் வேற இல்லை. நிவசிஷ்யதி மையேவ அத ஊர்துவம் ந சம்சயா. அவ சித்தத்தால் என்னிடத்திலேயே வாசம் பண்ணிட்டு இருக்காங்கிறான் பகவான். ஆனால் பகவத் சங்கல்பத்தையே புரிஞ்சுக்க முடியும் சாதுக்களால். தசரதன் எப்போ இப்படி எழுந்து பேசினானோ இதுவே ஈஸ்வர பிரேரணைன்னு புரிஞ்சு போயிடுது. ஆனால் ஒரு ஆச்சரியம் பாருங்கோ, இப்படி ஒரு தர்மத்தை பண்ணி அதுக்கு பலனா வரணும்னு பகவான் நினைக்கிறான். தசரதனுக்கு பகவான் அவதாரம் பண்ண போறான்ங்கிறது தெரிஞ்ச விஷயமா இருந்தாலும், இது பகவத் சங்கல்பமா இருந்தா கூட இப்படி ஒரு தர்மத்தை நடத்தி அந்த தர்மத்வாரா தசரதனுக்கு தன்னை கொடுக்கணும் அப்படின்னு பகவான் நினைக்கிறானா. இது தர்மாவதாரமா இருக்கிறதுனால, தர்மஸ்ய பிரபு அச்சுதா அப்படின்னு இருக்கிறதுனால, இப்படி ஒரு தர்மத்துல தசரதனுக்கு ஒரு அபிருச்சியை உண்டு பண்ணி அந்த தர்மத்தை அனுஷ்டிக்க பண்ணி அந்த தர்மத்துக்கு பிரசாதமா தன்னை கொடுக்கிறான் அப்படிங்கிறதுனாலேயே அவதாரமும் அவதார வைபவமும் புரியறது இல்லை. இது தர்மத்தை நடத்தி காண்பிக்க வந்த அவதாரமா இருக்கிறதுனால அவதாரத்தோட ஆரம்பத்திலேயே இப்படி ஒரு தர்மத்தை அனுஷ்டிக்க பண்ணி தத்வாரா அதுக்கு தன்னை பிரசாதமா கொடுக்கணும் அப்படின்னு பகவான் நினைக்கிறதுனாலேயே அவதாரம் எப்படி இருக்க போறதுன்னு தெரியறது இல்லை. ஏன்னா தர்மத்துக்கு பிரயோஜனம் அவன் சரணம்ங்கிறதும் தெரியுது. அவன் தன்னை கொடுக்கறது தான் தர்மத்துக்கு பிரயோஜனம் அப்படிங்கிறது தெரியுது. உடனே சுமந்திரரை பார்த்து இந்த இடத்துல தசரதர் பிரேரணை பண்ணினார். சுமந்திரரே, யஜ்யத்துக்கு உண்டான எல்லா ஏற்பாடுகளும் நடக்கட்டும். சரியோ நதியினுடைய வடக்கு கரை உத்தர தீரத்தில் யஜ்யசாலை அமைக்கப்படட்டும். பக்கத்து தேசத்தில் இருக்கக்கூடிய ராஜாக்களுக்கெல்லாம் ஆஹ்வானம் தெரிவிங்கோ, எல்லோரும் வரட்டும். அன்னக்கூடி கட்டப்படட்டும். வரவாளுக்கெல்லாம் நல்லா சமிருத்தியாக போஜனங்கள்லாம் கொடுக்கப்படட்டும். எல்லாருக்கும் தங்கறதுக்கு உண்டான ஏற்பாடுகள்லாம் நடக்கட்டும். வைதிக பிராமணால் தீட்சித்தாள் யாரெல்லாம் வராளோ அவாளுக்கு அவ்வளவு சௌகரியங்களும் பண்ணி தரணும். யஜ்யத்தில் ஒரு குறை வரப்படாது. யதோக்தமாக யஜ்யம் நடக்கணும் அப்படின்னெல்லாம் ஆக்ஞையை பிறப்பிச்சார். இந்த சமயத்தில் தான் சுமந்திரர் ஒரு விஷயத்தை பிரஸ்தாபிச்சுட்டார் தசரதர்கிட்டக்க. சுமந்திரர் சொன்னார், போன கல்பம்னா எங்கே, அது எந்த காலம்? ஒரு கல்பத்துக்கு 1000 சதுர்யுகம், 1000 சைக்கிள்ஸ் ஆஃப் சதுர்யுகம் கொண்டது ஒரு கல்பம். இந்த ஒரு கல்பம்ங்கிறது பிரம்மாவுக்கு ஒரு பகல் பொழுதுன்னு சொல்லப்படுது. அப்படி போன கல்பத்தில் நான் சனகாதிகளை ஆசிரியிச்சிருந்தேன். சனகாதிகள் எனக்கு குருவாக இருந்தால் நான் சனகாதிகளுக்கு சிஷ்யனாக கைங்கரியம் பண்ணிட்டு இருந்தேன். ஒரு சமயம் சனகாதிகள் அவளுக்குள்ளே பேசிண்டா அது எனக்கு இப்போ ஞாபகத்துக்கு வருது. எப்போ? போன கல்பத்தில். அப்போ சனகாதிகள் என்ன சொன்னா அப்படின்னுட்டா, அடுத்த கல்பத்தில் தசரதன்கிற ஒரு மகாபாக்யவான் அவதாரம் பண்ணுவான் இக்ஷ்வாகு வம்சத்தில். அப்போ சாட்சாத் பரமாத்மா அவனுக்கு குழந்தையா அவதாரம் பண்ண போறார். தன்னுடைய அம்சபூதர்களான தன்னுடைய அம்சங்களோடு கூட அவதாரம் பண்ண போறார். அதற்கு அவர் ஒரு யஜ்யம் பண்ணுவார். அந்த யஜ்யத்துக்கு ரிஷ்யஸ்ருங்கர ரித்விக்கா வரிச்சு யஜ்யம் பண்ணினா தான் அந்த யஜ்யத்தோடைய பூர்ண பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத அவ பேசிண்டா. என்னை பார்த்து அப்போ சொன்னா, நீ அடுத்த ஜென்மால அவருடைய மந்திரியா இருப்ப, அப்போ இந்த விஷயம் எங்கள் கிருபையால் உனக்கு ஞாபகத்துக்கு வரும். இந்த விஷயத்தை தசரதருக்கு ஞாபகப்படுத்து. ரிஷஸ்ருங்கரை போய் ரித்விக்கா வரிச்சு இந்த யஜ்யத்தை நடத்தினால் ஒழிய இந்த யஜ்யத்துடைய பூர்ண பலன் கிடைக்காதுன்னு சொல்லுன்னா அவா கிருபையால் இப்போ எனக்கு அது ஞாபகத்துக்கு வருது. இது ஒரு ஆச்சரியம் பார்த்தேல. குரு கிருபை பண்ணினது தான் இல்லையா? இந்திரத்யும்னங்கிற பாண்டியராஜாவா அகஸ்தியர் அவனுக்கு பண்ணின உபதேசம் ஒரு யானையா பிறந்தும் கூட அந்த தத்துவஞான ஹிருதயத்திலிருந்து வருது. அதனால தானே கஜேந்திரன் ஆச்சரியமா ஸ்தோத்திரம் பண்றான். நமோ பகவதே தஸ்மை யதே தச்சிதாத்மகம் புருஷாயாதி பீஜாய பரேஷாயா விதிமை. ஒரு குரு கிருபை பண்றாருன்னா சரீரத்துக்கு இல்லை, உள்ள இருக்கிற ஆத்மாவுக்கு கிருபை பண்றார். நீ எத்தனை சரீரத்தில் மாறி மாறி வந்தாலும் அந்த கிருபை துரத்திண்டு வந்து நமக்கு கொடுக்க வேண்டிய ஞானத்தை கொடுத்து நம்மளை கரையேற்றத்தான் ஏற்றும். எங்கேயோ போன கல்பத்தில் சுமந்திரருக்கு சனகாதிகள் உபதேசம் பண்ணது இந்த கல்பத்தில் ஞாபகம் வருதுன்னா, காலம் தேசங்கிறதெல்லாம் கிருபை முன்னாடி அது எடுபடாது. கிருபைங்கிறது அகண்டம். அதனால அது துரத்திண்டு வந்து இந்த ஜீவனுக்கு கிருபை பண்ணத்தான் பண்ணும். குருபருள் ஒன்றே அறிவே, நம்ம குருநாதரோட கீர்த்தனம். வேறொன்றும் நான் அறியே வேறுவே குருபருள் ஒன்றே அறிவே. குருபருள் ஒன்றிருந்தால் மற்றதெல்லாம் தானே வரும். குருபருள் ஒன்றிருந்தால்
சமயத்தில் துணை நிற்கும். அது எப்போ உனக்கு எதை ஞாபகப்படுத்துமோ அதை ஞாபகப்படுத்தும். அதனாலதான் பிராக்ஜன்மணி அனுசிக்ஷிதம். எங்கேயோ போன ஜன்மால அகஸ்தியர் உபதேசம் பண்ணது அவன் யானையா பிறந்தும் கூட அந்த தத்துவ ஞானம் உள்ள இருந்து வெளிப்படுறதே ஒரு ஸ்தோத்திரமா வெளிப்படுறது. உடனே தசரதர் பக்கத்து தேசம் தான் அங்க தேசம்னு பேரு. அந்த அங்க தேசத்தோட ராஜா ரோமபாத மகாராஜான்னு பேர். அவர் தேசத்துல ரொம்ப நாளா மழை இல்லாமல் இருந்துச்சு. பக்கத்துல தானே ஸ்ருங்கேரி, ஸ்ருங்ககிரி, ரிஷஸ்ருங்கர் தபஸ் பண்ணின பூமி அது. அந்த ரிஷஸ்ருங்கர் விபண்டகர்ங்கிற ரிஷியினுடைய புத்திரனா ரொம்ப தூரத்துல ஒரு காட்டுல ஏகாந்தத்துல தபசு பண்ணிட்டு இருந்தார். அந்த ரிஷஸ்ருங்கர் இந்த தேசத்துல காலை வச்சா மழை கொட்டும் அப்படின்னு ஜோதிஷ சாஸ்திர நிபுணர்லாம் சொல்லியிருந்தார். எப்படியோ விபண்டகர் இல்லாத சமயமா பார்த்து அவரை எப்படியோ அழிச்சுண்டு வந்தா இந்த அங்க தேசத்துல காலை வச்சார், மழை கொட்டித்து. இந்த ராஜா பார்த்தான், இவர் திரும்பி போயிட்டாருன்னா திருப்பி மழை இல்லைன்னா அவரை கூட்டின்னு வர்றது ரொம்ப சிரமம், பேசாம ஆத்து மாப்பிள்ளையா பண்ணி வச்சுட்டு விடலாம் அப்படின்னு தன்னுடைய பெண்ணான சாந்தாவை விவாகம் பண்ணி வச்சுட்டான். ஆனா ஒரு ஆச்சரியம், கல்யாணமாயும் அவர் கிரகஸ்தரா இருந்த பொழுதிலும் பூர்ண பிரம்மச்சரியத்துல இருந்தார். ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அவா ஸ்வரூபத்தில் அவர் இருக்கு. அப்படிப்பட்ட ரிஷஸ்ருங்கர் தசரதர் தன்னுடைய சிநேகிதரான ரோமபாத மகாராஜாவை முன்னிட்டு ரிஷஸ்ருங்கரை போய் ஆஹ்வானம் பண்ணினார். ரிஷஸ்ருங்கரும் ஆச்சரியமா யஜ்யத்தை நடத்தி கொடுக்கிறார். இந்த யஜ்யத்தில் தேவர்கள்லாம் ஹவிர்பாகத்தை வாங்கிக்கிறதுக்காக வரா. இந்திரா யஸ்வாகா வருணா யஸ்வாகா அப்படின்னா தேவர்கள்லாம் ஹவிர்பாகம் வாங்கிக்க வரணும். ஆனா ராவணனால் அனுப்பப்பட்ட ராட்சசர்கள்லாம் அந்த தேவதைகளை தடுத்து நிறுத்துறது. யஜ்யத்துல போய் நீங்க ஹவிர்பாகத்தை வாங்கிக்கப்படாது. எல்லோரும் ஆச்சரியமா பகவான ஸ்தோத்திரம் பண்ணினா பகவான் சங்கச்சக்கர கதாபத்மத்தோட வனமாலையோட வைஜெயந்தியோட கருடாரூடனாக பகவான் ஆகாசத்துல ஆவிர்பவமாகி பகவான் தேவர்களை பார்த்து அபயம் கொடுத்தா. பயம் தெஜதபத்ரம்போ ஹிதார்த்தம் யுதிராவனம் ச புத்திர பௌத்திர சாமாத்தியம் சமித்ரஜாதி. தேவர்களே பயத்தை விடுங்கள், ரொம்ப சீக்கிரமே இக்ஷ்வாகு வம்சத்துல தசரதனுடைய புத்திரனா நான் அவதாரம் பண்ணி ராவணனை பூண்டோட நாசம் பண்ணுவேன். இனிமேல் அவனால ஏற்பட்ட அட்டகாசங்கள் இனிமேல் தொடராது, நீங்க பயத்தை விடுங்கோ, சௌக்கியமா கிளம்புங்க அப்படின்னு அனுகிரகம் பண்ணிட்டு ஒரு மந்தகாசம் பண்ணி நின்றுட்டே இருக்கான். உடனே மறையப்படாதோ, தேவாளும் இந்த தர்சனானந்தத்துல திளைச்சுன்னு நின்று இருக்கான். பகவான் ஒரு மந்தகாசம் பண்ணிட்டு ஒரு நாடகம் பண்றாங்க. அனுகிரகம் பண்ணிட்டான், ராவணனை வதம் பண்ணுவேன் கவலைப்படாதீங்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மந்தகாசம் பண்ணி ராமாவதார நாடகம் அன்னைக்கு ஆரம்பிக்கிறதாம். அவதாரத்துக்கு பூர்வ பீட்டிக்கு அன்னைக்கு ஆரம்பிக்கிறது. மொள்ள ஒரு மந்தகாசம் பண்ணிட்டு பகவான் அவளை பார்த்து கேட்கறான், நீங்கள்லாம் இவ்வளவு அரண்டு போய் வந்திருக்கேளு, நிஜமாவே இந்த ராவணன் அவ்வளோ பெரிய ஆளா அப்படின்னு கேட்டாமா. தேவாலாம் ஒருத்தர் மண்டையை சொரிஞ்சுன்னு பார்க்குறா. இப்போதானே சித்த முன்னாடி ஏதோ பெருசாக நான் எல்லாம் பூண்டோட ஒழிப்பேன்லாம் அபயம் கொடுத்துட்டு இப்போ என்னமோ ஒன்றும் தெரியாதவனை போல, அது என்ன ராவணன்னா நிஜமாவே அவ்வளவு பெரியவனான்னு கேட்குறானே அப்படின்னு விட்டா. இப்போ ராமாவதாரத்துக்கு பூர்வ பீட்டிகை அது. ஏன்னா இந்த அவதாரத்தில் தன்னை தெய்வம்னே காண்பிச்சுக்க கூடாது. சர்வஜனா இருந்தாலும் அவர் அக்ஞனா தன்னை காண்பிச்சுக்கணும், சர்வசக்தனா இருந்தாலும் தன்னை அசக்தனா காண்பிச்சுக்கணும், சர்வமும் தெரிஞ்சவனா இருந்தாலும் ஒன்றும் தெரியாதவனை போலவே இருக்கணும். அதுதான் இந்த அவதாரத்துக்கே பெருமை. இந்த அவதாரத்துக்கு என்ன பெருமைனா தெய்வ சம்பாதித்தோ தோஷா மானுஷேன மயாஜிதா. 1000 தோஷங்கள் வரட்டும், 1000 சிரமங்கள் வரட்டும், சதுர்புஜத்தை வச்சுட்டு நாராயணனா இந்த அவதார காரியத்தை சாதிக்க மாட்டேன். இந்த கோதண்டத்தையும் சரத்தையும் வச்சுட்டு ஒரு மனுஷனுக்கு உண்டான லிமிட்டேஷன்ஸ் உட்பட்டு நடந்துட்டே அவதார காரியத்தை சாதிப்பேன். அதுதான் இந்த அவதாரத்துக்கு பெருமை. யாராவது தப்பித்தவரி ராமரை தெய்வம்னு சொன்னா கூட ராமர் ஒத்துக்க மாட்டார். ஆத்மானம் மானுஷமன்யே ராமம் தசரதாத்மஜம். நான் ராமனாச்சே, தசரதர் பிள்ளையாச்சே, நான் மனுஷனாச்சே, என்ன போய் தெய்வம்னு எப்படி கொண்டாடுவேன்னு கொட்டுடுவார். அப்ப எப்படி இப்படி ஒரு கேள்வி கேட்கிறார் அப்படின்னு தேவாள்லாம் பார்க்கிறா. தியாகராஜர் சொல்றார், உன்னுடைய மாய ரொம்ப நன்னா இருக்கேடா. இப்பவே நாடகம் ஆரம்பிச்சு கொடுத்தா. பாகாய நைய நீ மாய நிருதோ பாகாய நைய நீ மாய நிருதோ பாகாய நைய நீ மாய நிருதோ பிரம்ம கைன கோணிய தரமா தேவாள்
நைய நீ மாயன ரொம்ப நன்னா இருக்கே அப்படின்னு அர்த்தம். பாகாய. தியாகராஜருடைய கீர்த்தனங்கள் எல்லாமே பெரும்பாலும் பத்ராச்சல ராமதாசர் கீர்த்தனங்களுடைய இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். அந்த கீர்த்தனங்கள்ல இருக்கிற விஷயத்துல இன்ஸ்பயர் ஆகி பல கீர்த்தனங்கள், ஏன்னா அதை தான் நிறைய கேட்டிருக்காரு. ஏ மைய ராம பிரம்மேந்திர துல கோனீன நீமய தெளிய வசமா. பிரம்மேந்திராதிகளுக்கு கூட உன்னுடைய மாயையை தெரிஞ்சுக்க முடியுமா அப்படிங்கிற கீர்த்தனத்தோட இன்ஸ்பிரேஷன் தான் நீ மாயோ பிரம்ம கைன கொனியாட தரமா பாகாயனையா. இங்க பிரம்மா முதலிய தேவர்கள்லாம் மண்டையை வச்சுக்கிறா. என்னடா அது சித்த முன்னாடி தானே அபயம் கொடுத்தான், இப்ப என்னமோ ஒன்றும் தெரியாதவனை போல கேட்கிறானே. அப்பதான் புரிஞ்சுதான், ஓஹோ ராமாவதாரத்துக்கு ரிஹர்சல் நடக்கிறது. ஏன்னா அங்க ஒன்றும் தெரியாதவனை போல தன்னை காண்பிச்சுக்கணுமே. அதனால தான் ஒரு கீர்த்தனத்தில் தியாகராஜர் கேட்டார், இதுக்கு நிறைய ரிஹர்சல் பண்ணியிருக்கணுமே, எத்தனை நாள் ரிஹர்சல் பண்ணினேன்னு கேட்டார். ஏன்னா ஒன்றும் தெரியாதவன் எல்லாம் தெரிஞ்சவனை போல இருக்கிறதுங்கிறதுக்கு நம்ம எல்லாமே பிரமாணம். அது சார் அப்படின்னு ஆரம்பிப்போம் போனோம். புரியுறதா? யாராவது ஒரு 2 பேர் பேசின்னு இருக்கான்னு வச்சுக்கோங்க, இவனுக்கு ஒன்றுமே தெரியாது அதை வச்சு, ஆனால் ஒன்று இவனுக்கு அதில் மூக்க நுழைச்சே ஆகணும் அதில், அது அப்படின்னு ஆரம்பிப்பான். நம்ம எல்லாமே பிரமாணம். சர்வமும் தெரிஞ்சு ஆனால் ஒன்றும் தெரியாமல் இருக்கணும், அது ரொம்ப கஷ்டம். அது சர்வமும் தெரியணும். சர்வஜனா சர்வசக்தனா சர்வாந்தரியாமியா சர்வநியாமகனா சர்வஜகத்காரண பூதனா சர்வஸ்மாத்பரணா இருந்தாலும் அக்ஞனா அசக்தனா ஒன்றும் தெரியாதவனை போல இல்லையா ஒரு முக்தனா அப்படி இருக்கிறதுங்கிறது ரொம்ப சிரமம். கிருஷ்ணகர்ணாமிர்தத்தில் லீலாசுகர் சொல்றார், சர்வஜனா மட்டும் பார்க்கணும்னா வைகுண்டத்தில் போய் பார்த்துடும், சர்வஜனாவும் பார்க்கணும் ஆனால் ஒன்றும் தெரியாதவனாவும் பார்க்கணும், ரெண்டையும் பார்க்கணும்னா சர்வஜத்வேச்ச மௌக்தியேச்ச சார்வபௌமம் இதம் மமா. சர்வஜனாவும் பார்க்கணும் ஆனால் ஒன்றும் தெரியாத பாலகனா மண்ணை சாப்பிட்டு இருக்கிற கண்ணனாவும் பார்க்கணும், ஆனால் திடீர்னு அண்டச்சராச்சரத்தையும் வாயில காண்பிக்கிறவனாவும் பார்க்கணும். ரெண்டையும் பார்க்கணும்னா அவதாரத்தில் பார்த்துடும். அவதாரத்தை போல உண்டா? சர்வஜனாவும் பார்க்கணும், அந்த அவதார வைபவத்தையும் ரசிக்கணும், கூடவே தத்துவத்தையும் அனுசந்தானம் பண்ணிட்டே வரணும். சர்வஜனா இருக்கிறவன் இப்படி இருக்கானே, அக்ஞனை போல இருக்கானே, சர்வசக்தனா இருக்கிறவன் அசக்தனை போல இருக்கானே அப்படிங்கிறதே அது ஒரு தனி அழகு. அந்த மகாத்மியத்தை அனுசந்தானம் பண்ணிண்டு அவதார வைபவத்தை ரசிக்கவும் தெரியணும். அது ஒரு தனி ஹிருதயம் வேணும் அதை ரசிக்கிறதுக்கு. ஒரு சில பேர் என்ன பண்ணுவா, இல்லைல்ல அவர் சர்வஜன், இல்லைல்ல அவர் சர்வசக்தன், இல்லைல்ல அவர் சர்வாந்தரியாமி அப்படின்னு தத்துவத்தால ஒரு சமாதானம் சொல்லிட்டுருவா. அந்த சமாதானம்லாம் நீ சொல்லிக்கவே வேண்டாம். தத்துவங்கிறது இருக்கவே இருக்கு, அது இல்லாம போயிடல. ஆனா அவதாரத்துல அவதார வைபவத்தை உள்ளது உள்ளபடி ரசிக்கணும். அங்க தத்துவத்தை கொண்டு சமாதானம் பண்ணிக்காத, ரசிக்கணும், அதையும் ரசி. ஏன்னா அப்படி இருக்கு சரித்திரம், அப்படி இருக்கு சரித்திரம். புரிகிறதா? மகாத்மிய ஞானத்தோட கூட அவதார வைபவத்தை உள்ளது உள்ளபடி ரசிச்சுட்டு போறதுக்கு ஒரு தனி ஹிருதயம் வேணும். அதனாலதான் தியாகராஜர் சொல்றாரு, இதை போல ஒரு அவதாரம் உண்டா? கனிமானவ அவதாரோடு கனிமானவ அவதாரோடு கனிது ஜிடனே நடன ஜாகரமன யாழகில் சரரடே எதனே மனசமன யாழகில் சரரடே. மனுஷத்துவத்துடைய எல்லையை காண்பிச்ச அவதாரம் இந்த அவதாரம். இதுக்கு அப்படி டைக்னலி ஆப்போசிட்டான அவதாரம் கிருஷ்ணாவதாரம். அதுல தமத்புதம் பாலகம் அமுஜேக்ஷம்னு பிறந்ததுலேருந்து தான் பகவான் பகவான் பகவான்னு காண்பிச்சுட்ட அவதாரம். இந்த அவதாரத்திலேயே ஒரு க்ஷணம் கூட தன்னுடைய பகவத்வம் வெளிப்பட்டுடப்படாதுன்னு மறைச்சுண்ட அவதாரம். எங்கேயாவது கிள்ளி தெரிச்ச மாதிரி 2 இடத்துல வெளிப்படுறது அவர் அறியாம. பகவான் அந்தர்தானம் ஆனான். தசரதர் அஸ்வமேத யாகம் முடிஞ்சு புத்திரகாமேஷ்டி பண்றார். இதுக்கு மத்தியில ஒரு விஷயம் சொல்லப்படுறது. பிரம்மா உடனே அத்தனை தேவர்களையும் பார்த்து சொல்றார், நீங்கள்லாம் ராமாவதார கைங்கரியம் பண்றதுக்காக வானரங்களா கீழே அவதாரம் பண்ணுங்கோ. பிரம்மாவே அவதாரம் பண்றார். ஜாம்பவான் பிரம்மா தான் ஜாம்பவான். தேவஸ்தபதி விஸ்வகர்மாவே நளன், அக்னியே நீலன், வருணனே சுஷேனன்,
சாக்ஷாத் சூரியனே சுக்ரீவன், இந்திரனே வாலி. ஆஞ்சநேயர்கிட்ட 2 அம்சம் உண்டு, ருத்ராம்சமும் உண்டு, வாயுடைய அம்சமும் உண்டு. 2 அம்சம் உண்டு. காளஹஸ்திங்கிறது வாயு க்ஷேத்திரம் தான், வாயு லிங்கம். காளஹஸ்தி பக்கத்தில் தான் திருப்பதி, திருப்பதியில் தான் அஞ்சனாத்ரிங்கிற பர்வதம், அங்கே தான் அஞ்சனாதேவி தபசு பண்ணுறா. ருத்ராம்சமும் வாயுடைய அம்சமும் சேர்ந்து அஞ்சனா கர்ப்பத்துக்குள்ளே பிரவேசிக்கிறது. பார்த்துட்டா ஒரு மார்கழி மூல நட்சத்திரம், அப்படி சிகையோட ஆச்சரியமான ஊர்துவ புன்றத்தோட துளசி மாலையோட ஆஞ்சநேயர் கௌபீனத்தோட பலாச தண்டத்தோட பிரம்மச்சாரியாவே தரிசனம் கொடுக்குறார். ஆச்சரியமான விஷயம் அது. அதனால தேவர்கள்லாம் தான் வானரங்களா அவதாரம் பண்றா. தேவைஹி வானரத்வம் உபாகதைஹி. இந்த விஷயத்தை தியாகராஜர் ரொம்ப ஆச்சரியமா பாடுறார். போனி நீ செந்த விடுவஜால ராது. எனக்கு என்ன வரட்டும் என்ன போகட்டும், கர்மாவால எதோ வரும், கர்மாவால எதோ போகும். எந்த ராணி தனக்கு எந்த போனி, ராணிதி ராது போனிதி போது நீ செந்த விடுவஜால ராது. இந்த மாதிரி இன்னொரு கீர்த்தனம் பாடி இருக்கு. உன் சரணத்தை நான் விட்டுவிட மாட்டேன். இந்த சம்சாரத்தில் 1000 வரும் 1000 போகும். சம்சாரத்தை பிரமைன்னு பார்க்க வேண்டியது அவ்வளவுதான். ஒரு சாட்சியா பார்த்துட்டு இருக்கணும். அது ஒரு பிளே. ஒரு பிளேயை பார்க்க போறவன் அந்த பிளேல வந்து யாரோ வரா, யாரோ போறா, யாரோ அழறா, யாரோ சிரிக்கிறா, நீ விட்னஸாக தான் பார்த்துட்டு இருப்பேன். அப்படிதான் சம்சாரத்தையும் பார்க்கணும். ஏன்னா அந்த நாடகத்தை பார்க்கக்கூடாது, நாடகத்தை நடத்துறவனை பார்க்கணும். எப்போ நாடகத்தை நடத்துறவன் பக்கத்தில் நம்ம சித்தம் திரும்பிடுறதோ நாடகம் முடிஞ்சு போயிடும். அவ்வளோதான். நாடகத்திலேயே சித்தம் இருக்கிறதுனால தான் இதுக்கு அழுதுண்டு, அதுக்கு சிரிச்சுண்டு, இதுக்கு குதிச்சுண்டு, அதுக்கு ஆடிண்டு, இதுக்கு பாடிண்டு, இதுக்கு व्यसனப்பட்டுண்டு, இதுக்கு அசூயப்பட்டுண்டு, இதுக்கு பொறாமப்பட்டுண்டு. ஏன்னா இந்த பிளேல நீ ஒருத்தனா இருக்க, அதுதான் விஷயம். டோன்ட் டேக் பார்ட், ஜஸ்ட் பி எ விட்னஸ். இது ஒரு பிரமை. இந்த சரீரத்தை விட்டு கிளம்பினா இந்த குடும்பத்துக்கும் உனக்கும் சம்பந்தமே கிடையாது. இந்த சரீரத்துக்கும் நமக்குமே சம்பந்தம் கிடையாது. போய் இந்த சரீரத்தை தான்னு நினைச்சுக்கிறதும், அப்புறம் இதோட சேர்ந்ததுல தன்னுடையதுங்கிற அபிமானம் பாராட்டின்றோம், அப்புறம் இந்த சுகதுக்கங்கள்ல போய் மூழ்கி போறதும், இது ஒரு பிரமை. பிளேய பார்க்காதே. சூத்திரதாரி யாருன்னு பாரு. கபட்ட நாடக சூத்திரதாரிவை காமித பல அப்படின்னு தியாகராஜர் பாடுறார் இல்லையா? ஜதகூர்ச்சி நாடக சூத்திரமுனு. நாடக சூத்திரத்தை கையில் வச்சுன்னு இத்தனை பேரையும் ஆட்டி வைக்கிற ஒரு பரமாத்மா இருக்கார். அவரை தெரிஞ்சுட்டு அவர் சரணத்தில் கொண்டு சித்தத்தை ஒடுக்கிடும். அதைத்தான் இங்கே சொல்றார். எந்த ராணி தனக்கு எந்த போனி நீ செந்த விடுவஜால ராது. இந்த நாடகத்தை பார்த்துட்டு இதில் பிரமிச்சு ஒன்றை விட்டுவிட மாட்டேன், இந்த நாடகம்னு தெரிஞ்சுப்பேன், சூத்திரதாரி நீ தான், அதனால என் சித்தத்தை உன் சரணத்தில் கொண்டு வைப்பேன். ஏன் அப்படின்னா எத்தனை பெரியவா உன் சரணமே கத்தின்னு இருந்தா அப்படின்னு எடுக்கிற. யார் யாரெல்லாம் யார் யாரா வந்தா அந்த கரி நீ செல்த ஜரி ஹனுமல் தூடை கொலுவ சாட்சாத் அந்த பரமேஸ்வரனே ஹனுமான் ரூபத்துல வந்து உன் பக்கத்துல நின்று உனக்கு சேவை பண்ணலையா? நான் ஏமாத்திரம்
అంతకారి నీ చెంత చేరి హనుమంతుడై కొలువలేదా. అంతகாரியா இருக்கக்கூடிய అంతகாரினா பிரளயத்தை உண்டு பண்ற ருத்ரன் ஹனுமந்த ரூபத்தோட உன் பக்கத்துல வந்து உனக்கு சேவை பண்ணலையா. சேஷுடு சிவு நீகி பூஷுடு லக்ஷ்மண வேஷி கொலுவலேதா. சாட்சாத் அந்த ஆதிசேஷன் லக்ஷ்மண ரூபத்துல வந்து உன் பக்கத்துல இருந்துட்டு உனக்கு கைங்கரியம் பண்ணலையா. இவாள்லாம் எப்பேற்பட்டவா. சிஷ்டுடு மௌனி வரிஷ்டுடு கொப்ப வசிஷ்டுடு. அப்பேற்பட்ட நவப்பிரஜாபதிகள்ல ஒருத்தரா இருக்கக்கூடிய வசிஷ்டர் திரிகால ஞானி உன் பக்கத்துல நின்றுட்டு உனக்கு புரோகிதம் பண்ணி வச்சுருக்கலையா. இவாளை விடவா நான் பெரியவா. இவாள்லாம் உன் சரணத்தை விட்டு இந்தண்ட அந்தண்ட நகரலே, அப்புறம் நான் மட்டும் உன்னை விட்டுவிட்டு நகுந்துடுவேனா அப்படின்னு யார் யாரெல்லாம் என்னென்னவா வந்தா அப்படிங்கிறத இந்த கீர்த்தனத்தில் ரொம்ப அழகாக சொல்லிட்டு வர. அஸ்வமேதம் முடிஞ்சு புத்திரகாமேஷ்டி நடக்கிறது. புத்திரகாமேஷ்டியினுடைய பூர்த்தியில திவ்ய பாயச சம்பூர்ணாம் பாத்ரீம் பத்னீம் இவ பிரிய. ஒரு ஆச்சரியமான ஒரு மகாபுருஷன் பாயச பாத்திரத்தை எடுத்துண்டு அந்த யஜ்யகுண்டத்திலிருந்து ஆவிர்பவமாறான். வசிஷ்டர் சொல்றார் தசரதன்கிட்ட அதை வாங்கிக்கோ அப்படிங்கிறார். அந்த பாயச பாத்திரத்தை வாங்கிண்டான். அந்த மகாபுருஷன் சொல்றான் உன்னுடைய பத்னிகளுக்கு இதை விபாகம் பண்ணி கொடு, இதை பிரிச்சு கொடு, இதனாலேயே அவ கர்ப்பம் தரிப்பா, உனக்கு சத்புத்திரால் உண்டாவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மகாபுருஷன் மறைஞ்சு போயிடுறான். யஜ்யம் பூர்த்தியாச்சு, அவபிரத ஸ்நானங்கள்லாம் முடிஞ்சது, ரித்விக்குகளுக்கெல்லாம் சம்பாவனைகள்லாம் பண்ணி ரிஷஸ்ருங்கர் உள்பட எல்லோரும் கிளம்பினா. அந்த பாயசத்தை விபாகம் பண்ணி கொடுக்கணும். கௌசல்யக்கு ஒரு பாகத்தை கொடுத்தார், கைகேயிக்கு ஒரு பாகத்தை கொடுத்தார், சுமித்ரைக்கு ஒரு பாகத்தை கொடுக்கிறார். அதில் இன்னும் சேஷப்பட்டு ஒரு பாகம் இருந்தது, அதையும் சுமித்ரைக்கே கொடுத்தார். இது திவ்ய பாயசமாக இருக்கிறதுனால அதுவும் ஒரு குழந்தையாக பிறக்கிறது பார்த்தேளா. சுமித்ரைக்கு 2 குழந்தைகள் 2 பாகமாக கொடுக்கறதுனால. யஜ்யம் இந்த சித்திரம் முடிஞ்சதுன்னா அடுத்த சித்திர பிரசவம். உடனே திவ்ய கர்ப்பம் தரிக்கிறார். உடனே 12 மாதம் கர்ப்பவாச காலம் பார்த்தா ஆச்சரியமா அடுத்த சித்திர புனர்வசு சுக்ல நவமி மத்தியானம், புதன்கிழமை மத்தியானம் அபிஜித் முகூர்த்தம். ஆச்சரியமா ராமச்சந்திரமூர்த்தியினுடைய அவதாரம். ததோ யஜ்ஞே சமாப்தே துருதூணாம் ஷட் சமாத்யயுः ததச்சத்வாதசே மாசே சைத்ரே நவமிகே சிதௌ அக்ஷத்ரே நக்ஷத்ரே அதிதி தேவத்யே स्वच्छ संस्थेषु पंचसु ग्रहेषु कर्कटे लग्ने वाक्पदा बिन्दुनासः प्रोद्यमाने जगन्नाथं सर्वलोक नमस्कृतं कौसल्या जनयत्रामं सर्वलक्षण संयुतम्. பார்த்துட்டா ஆச்சரியமா கௌசல்யனுடைய கர்ப்பம் நழுவுறது. திடீர்னு பார்த்துட்டா ஒரு ஜோதி தெரியறது. சங்க சக்கர கதாபத்மத்தோட ஸ்ரீவத்சத்தோட கௌஸ்துபத்தோட வனமாலையோட சர்வ திவ்ய லட்சணங்களோட சாட்சாத் நாராயணனாவே பிரபு காட்சி கொடுக்கிறார். எப்படி தேவகிக்கு தரிசனம் கிடைச்சதோ அதை போல பாத்ம புராணம் சொல்றது, கௌசல்ய பிரார்த்திச்சுண்டா நான் கொஞ்சம் கூடிய சின்ன குழந்தையா எனக்கு தரிசனம் கொடுக்கணும்னு சொல்லவே உடனே சட்டுன்னு அது ஒரு பிராகிருத சிசுவா மாறித்து. அடுத்தது புஷ்ய நட்சத்திரத்தில் கைகேயிக்கு பரதன் அவதாரம் பண்ணுறான். அடுத்த ஆயில்ய நட்சத்திரத்தில் சுமித்ரைக்கு லக்ஷ்மண சத்ருகுணால் அவதாரம் பண்ணுறான். சாட்சாத் பரவாசுதேவனே ராமர், சாட்சாத் ஆதிசேஷனே லக்ஷ்மணன், சங்கமே பரதன், சக்கரமே சத்ருக்னன் இல்லையா. பகவான் தன்னுடைய அம்சங்களோடு இங்கே அவதாரம் பண்ணியிருக்கார். 4 அவதார புருஷாள். ஸ்வயம் பகவானே 4 ரூபத்தில் அவதாரம் பண்ணியிருக்கான் அப்படிங்கிறது தான் விஷயம் இந்த இடத்துல. எப்பேற்பட்ட பாக்யாஸ். 4 குழந்தைகளையும் 10 கடந்த 2வது நாள் புண்ணியாக வாசனங்கள்லாம் முடிஞ்சு தொட்டிலிட்டு தாளாட்டுறா. அம்மா தொட்டிலிட்டு கௌசல்ய தாளாட்டினான்னு ஒரு ஸ்லோகம் இல்லை, ஆனால் தியாகராஜர் தாளாட்டுறார். ஜோ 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 ராம ஜோ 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 ராம ஜோ ஜோ தசரத வன ரம ஜோ ஜோ பூஜ லோல ரம ஜோ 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 ராம ஜோ ஜோ ரவி சசி நயன ராம ஜோ ஜோ பணிவர शयन राम जो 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 राम लगन जो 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 राम
ஆழ்வார்ங்கிற ஆழ்வார் திருக்கண்ணபுரம்ங்கிற திவ்யதேசத்துக்கு போறார். சௌரிராஜ பெருமாள்னு பேர். திருக்கண்ணபுரம்ங்கிற திவ்யதேசம். ஆழ்வார் போயிருக்கிற சமயம் ராத்திரி வேளை கதவை சாத்தி விட்டா. பெருமாளுக்கு திருத்தாழிட்டுட்டா. சயனோத்சவம் முடிஞ்சு கொடுத்து அந்த கோவில் பட்டர் சொன்னார் குலசேகர ஆழ்வாரை பார்த்து, இவர் கேரளத்தில் ஒரு ராஜாவா இருந்தார் இந்த ஆழ்வார். சர்வசங்க பரித்தியாகம் பண்ணிட்டு அப்படியே கிளம்பி விட்டார். குஞ்சவர்த்தி பண்ணிட்டு கிளம்பி விட்டார். பட்டர் சொன்னார், நாளைக்கு காலம்பர் வரைக்கும் இங்கே தங்கி இருந்தேள், ஆனால் காலம்பர் சுப்பிரபாத சேவைக்கு வந்து விடலாம், நீங்க சுப்பிரபாதம் பாடலாம். ஆழ்வார் சொன்னார், அது வரைக்கும் எதுக்கு வெயிட் பண்ணணும்? பெருமாள் தாச்சுண்டு விட்டாரோ இல்லையோ, நான் சயனோத்சவம் பாடி விடுறேனே. மண்ணு புகழ் கோசலே மணிவயிறு வாய்ந்தவனே தென்னிலங்கை போன் மூடிகள் சிந்துவித்தாய் செம்பொல் கண்ணினான் மாமதில் உடை சூழ் கண்ணபுரத்தல் கருவணியே என்னுடைய இல்லமோதே ராகவனி தலே அங்க இருக்கிற பெருமாள் கிருஷ்ணன். சௌரிராஜன்னா சாட்சாத் கிருஷ்ணன் அர்த்தம். ஊருக்கே திருக்கண்ணபுரம்னு பேரு. ஆனா ஒரு பாசுரத்தோட முடி 10 பாசுரமும் ராகவனே தாலேலோ ராகவனே தாலேலோ. ராகவனா மங்களாசாசனம் பண்றார். ஆச்சரியம். நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமா குழந்தைகள் வளர்ந்துண்டு வருது. வசிஷ்டர் நாமகரணம் பண்றார். இந்த குழந்தைய பார்த்தா இது யாருன்னு தெரியறது இல்லையா? சாட்சாத் அந்த பரபிரம்மம் ராமனா அவதாரம் பண்ணியிருக்கு. ரமந்தே யோகினோனந்தே நித்யானந்தே சிதாத்மனி இது ராமபதேனாசோ பரம்பிரம்மாபி தீயதே. பரபிரம்மத்துக்கு ராமன்னு பேர். யோகிகள்லாம் எந்த சித் வஸ்தூல சதா தங்களுடைய சித்தத்தை ஒடுக்கி ரமிச்சன் இருக்காளோ அந்த சித்து இங்க வந்து பிறந்திருக்குங்கிறத தெரிஞ்சுண்டு ராமன்னு பேர் வச்சார். ராமஹானா பிரம்மம்னு அர்த்தம். லக்ஷ்மணன்னா லக்ஷ்மி வர்தனோ லக்ஷ்மணா. லக்ஷ்மணன் இருந்தாலே அங்க கைங்கரிய லக்ஷ்மி வளரும். லக்ஷ்மணன் தான் ராமானுஜரா வந்தார். எத்தனை கைங்கரியம் பண்ணியிருக்கார். எல்லா அவதாரத்திலையுமே கைங்கரியம். நின்றால் குடையாம், இருந்தால் சிங்காசனமாம், நடந்தால் மறுபடியாம், புல்கும் அணையாம், பூம்பட்டாம், அணி பொழில் விளக்காம், பெருமார்க்கு அரவு. ஆழ்வாருடைய பாசுரம். இத்தனையும் ஆதிசேஷன் ஒருத்தர் பண்ணுவாராம். நின்றால் குடையாம், இருந்தால் சிம்மாசனமாம், நடந்தால் மறுபடியாம், புல்கும் அணையாம், பூம்பட்டாம், அணி பொழில் விளக்கு, இத்தனையாவும் பெருமாளுக்கு இருப்பாராம் ஆதிசேஷனே. இந்த மல்டி பர்பஸ்ங்கிறாளே இத்தனையும். லக்ஷ்மண சுவாமி இந்த விஷயத்தை இன்னைக்கு பாராயணம் காலம்பர வனவாசத்துக்கு அண்ணாவும் மண்ணியும் கிளம்புறாங்கிறதே லக்ஷ்மண சுவாமி சொல்றார். அதை எப்படி எண்ணெய் விட்டுட்டு நீங்க போவேள்? அகம் சர்வம் கரிஷ்யாமி. வனவாசத்துக்கு நான் கூட வந்தா உங்க 2 பேருக்கு அவ்வளவு கைங்கரியம் பண்ணுவேனே. இதுக்கு வியாக்கியானம் பண்ற பெரியவாளா இதைத்தான் எடுத்து காண்பிக்கிறா. அவதாரத்திலையும் மூல ரூபமே அப்படித்தானே இருக்கு. அப்ப அவதாரத்துல மொத்தம் அதை விட்டுடுவாரா என்ன இல்லையா? வைகுண்டத்திலையும் இத்தனை கைங்கரியமும் பண்றவர் தான், சர்வமும் பண்றவர் தான். அதை ஞாபகம் வச்சுட்டு சொல்றார், வனவாசத்துக்கு வந்தா நான் சர்வ கைங்கரியமும் பண்ணுவேனே, என்னை கூட கூட்டின்னு போங்க, உங்களுக்கு அனுகூலமா இருப்பேன் அப்படிங்கிறார். பரதன்னா பரணம் பண்றவன் அர்த்தம். இன்னைக்கு ராம பக்திக்கு ஒரு பாட்டை போட்டு கொடுத்தவன் பரதன் தான். பாதுகா பக்திங்கிற ஒரு பக்தி இன்னைக்கு லோகத்துக்கு இப்படி கிடைச்சிருக்குன்னுட்டா அதுக்கு பாட்டை போட்டு கொடுத்தவன் பரதன். ராம பக்திக்கு பரணம் பண்றவனம். சத்ருக்னாலே நித்திய சத்ருக்னா, இந்திரியங்கள்ங்கிற சத்ருக்களை ஒழிச்சவனாம். நித்திய சத்ருக்கள் இந்திரியங்கள், அந்த இந்திரியங்களை அடக்கினவன் சத்ருக்னன். அதனாலதான் சத்ருக்னன்னு பேர். பார்த்து பார்த்து அவாவா ஸ்வரூபத்தை தெரிஞ்சுட்டு அவாளுக்கு நாமகரணம் பண்றார். 4 குழந்தைகளும் தத்தி தவழ்ந்து விளையாடி மழலை பேசி தசரதன் என்ன பாக்கியம் பண்ணினானோ. தசரதுடு ஸ்ரீராம ரரயனி பிலுவ தபமேமி చేసెను తెలియ తళువు జకులముదు బెటు కౌసల్యమును తపమేమి చేసెను తెలియ శ్రీరామ జయ రామ శృంగారమయని చింత్యుమరదేవు మనస. தசரதர் ராமா ராரா அப்படின்னு கூப்பிட்டா அது ஓடி வரதான்.
தசரதுடு ஸ்ரீராம ராரா. ராமா இங்க வாடா அப்படின்னு கூட்டா தத்தி தவழ்ந்து ஓடி வரது. கட்டி கட்டித்த மேகல கச்சித மணிகண்டிகா படல நினதேன விப்ராஜமானம் கூட்டில பத கட்டித சகுல சிஞ்சிதேன சடுல நடன சமுஜ்வல விலாசம் பாவயாமி கோபால பாலமன சேவிதம் தத்பதம் சிந்தயேயம் சதா பாவயாமி கோபால பாலமன சேவிதம். அன்னமாச்சாரியார் அனுபவிக்கிறார் இல்லையா, கட்டி கட்டித்த மேகலா கச்சித மணிகண்டிகா, இடுப்புக்கு அழகான அரைஞான் கட்டி விட்டுருக்கா யசோத. அழகான மேகலை கங்கண கிங்கினியோட அந்த குழந்தை கையில ஒரு நவநீதத்தை நிரத கரகலித நவநீதம், அந்த வெண்ணையை அப்படி கையில வச்சுண்டு அப்படி அழகா தத்தி தத்தி நடந்து வர அந்த பாலகோபால ரூபம். அப்படிதான் பாலராம ரூபம். ராம் லல்லாவா நின்று இருக்காரு. எங்க இந்த தசரதர் என்ன தபசு பண்ணினானோ தெரியலையேங்கிறார் தியாகராஜர். தப்பமேனி ஜேசனோ தெளிய. இந்த கௌசல்யா இந்த குழந்தையோட கண்ணத்தோட கண்ணம் வச்சு முத்தாடுறாளே, இந்த கௌசல்யா இதுக்கு என்ன தபசு பண்ணினாலோ தெரியலையே. இந்த கீர்த்தனம் முழுக்க அப்படியே வரும் ரொம்ப அழகா. கடைசியில் இந்த கீர்த்தனத்தில் முத்திர வைக்கிறார். தியாகராஜாப்தயனி பொகட நாரத மௌனி தபமேமி ஜேசேனோ. இப்பெல்லாம் நாரதர் புது நாமாவளி பாடுறாராம். என்ன நாமாவளினா தியாகராஜாப்தா தியாகராஜாப்தா. தசரதநந்தனாங்கிறது பாடின்றது போய் கௌசல்யானந்தவர்தனான்னு பாடின்றது போய் ராவண சம்ஹாரான்னு பாடின்றது போய் சீதாவல்லபான்னு பாடின்றது போய் இப்ப புதுசா ஒரு நாமா தியாகராஜ ஆப்தா. அப்படின்னா ராமரே அப்படி குஷியா பாக்குறாரா, என்னடா நாரதா இன்னும் புது நாமாவளி பாடுறியே. ஆமா, உங்களுக்கு தான் இப்ப புதுசா ஒரு பக்தன் வந்திருக்கானே தியாகராஜன். அவர் கீர்த்தனத்துக்கு தானே தலையாட்டின்டே நீங்க இருக்கீங்க, அதனால தியாகராஜாப்த அப்படின்னு பாடுறதுக்கு இந்த நாரதர் என்ன பாக்கியம் பண்ணினாரோ. தியாகராஜாப்தயனி பொகட நாரத மௌனி, தன் பாக்கியத்தை அப்படி சொல்லிக்கிறார். நாரதர் தியாகராஜாப்தான்னு பாடுறதுக்கு என்ன பாக்கியம் பண்ணினாரோ. தப்பமேமி ஜெயசேனோ தெளிய. குழந்தைகள் யானை ஏற்றம் குதிரை ஏற்றம் முதலிய சர்வ வித்தியைகளும் சர்வ வேதங்களும் சாஸ்திரங்களும் எல்லாம் வசிஷ்ட குருகுலத்தில் போய் அத்தியனம் பண்ணி குழந்தைகளாம் ஆத்துக்கு வந்துவிட்டான். 12 வயசு இருக்கும், சர்வ வித்யா பாரங்கத்தாளாக வந்துவிட்டான். குருகுலவாசம் பூர்த்தியாகி சமாவர்த்தனம் முதலிய விரதங்கள்லாம் பூர்த்தி பண்ணணும். அதுதான் கல்யாணத்தில் இப்போ விரதம்னு ஒன்று பண்ணுறோமே, இது வேதாத்தியனம் பூர்த்தி பண்ணின உடனே பண்ண வேண்டிய விரதம். அதை தான் கல்யாணத்துக்கு முந்தின நாள் விரதம்னு பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இது குருகுலவாசம் முடிஞ்ச உடனே இந்த விரதங்களை பூர்த்தி பண்ணணும். இந்த விரத சமாபனங்கள்லாம் முடிச்சுட்டு குழந்தைகள் ஆத்துக்கு வந்துவிட்டான். ராமர் தசரதருக்கு பார்த்து பார்த்து கைங்கரியம் பண்ணுவார், லக்ஷ்மணன் ராமனுக்கு பார்த்து பார்த்து கைங்கரியம் பண்ணுவார். பரதன் என்ன பண்ணுவான்னா, பரதனும் ராமண்ணாவுக்கு கைங்கரியம் பண்ணுவான். சத்ருக்னன் பரதனுக்கு கைங்கரியம் பண்ணுவான். சுமித்ர பெத்த 2 குழந்தைகள்ல ஒரு குழந்தை பகவத் கைங்கரியத்துக்கு, ஒரு குழந்தை பாகவத கைங்கரியத்துக்கு. லக்ஷ்மணனும் ராமரும் எப்படி இருப்பா அப்படின்னுட்டா, பிராணனும் சரீரத்தையும் போல இருப்பாளாம். பிரியவே பிரியாது. பிராணனும் சரீரமும் பிரியுமோ எங்கேயாவது? சரீரத்தை விட்டு பிராணம் எடுத்தனா அவ்வளோதான். அதனால வால்மீகி சொல்றார், லக்ஷ்மணன் ராமருக்கு வெளியில சஞ்சாரம் பண்ணின்றத இன்னொரு பிராணனை போல பகி பிராண இவா பரஹா அப்படிங்கிறார். பரதசத்ருகுணால் எப்படி இருப்பானா, ராமலக்ஷ்மணால மாதிரி சேர்ந்திருப்பான். இனிமேல் அண்ணா தம்பிகள் சேர்ந்திருக்கணும்னா அதுக்கு ஒரு உதாரணம் ராமலக்ஷ்மணால் தான். எந்த அண்ணா தம்பியை சொல்லணும்னாலும் ராமலக்ஷ்மணால போலன்னு தான் சொல்லணும். கம்பராமாயணத்தில் கம்மன் சொல்றதே சொல்றார், ராமலக்ஷ்மணால் எப்படி சேர்ந்திருப்பானா நூலையும் தரியையும் போல சேர்ந்திருப்பா. தரின்னு ஒன்று உண்டு. இந்த தறியில தான் வஸ்திரம் நெய்யறது இல்லையா, அந்த தறியும் நூலும் சேர்ந்து வந்துட்டே இருக்கும். அது பெரியவே பெரியாச்சு. தரியையும் நூலையும் போல சேர்ந்திருப்பா. பரதசத்ருகுணால் எப்படி சேர்ந்திருப்பானா இவாள மாதிரி சேர்ந்திருப்பா அப்படின்னு.
ஒரு சமயம் திருவையாருக்கு உபனிஷத் பிரம்மேந்திராள்னு ஒரு பெரியவா வந்திருந்தார். உபனிஷத் பிரம்மேந்திராளுங்கிற பெரியவா 108 உபனிஷத்துக்கும் பாஷ்யம் பண்ணினவர், சன்னியாசி. அவருடைய மட்டம் இன்னைக்கு காஞ்சிபுரத்தில் இருக்கு. உபனிஷத் பிரம்மேந்திராள் மட்டம்னு இருக்கு. உபனிஷத் பிரம்மேந்திராள் பரமராம பக்தர், உபாசகர். பக்தியிலே 2 விதம் உண்டு, தபோமயமான பக்தி, பிரேமமயமான பக்தி. உபாசனா ரூபமான பக்தி, பிரேம ரூபமான பக்தி 2 உண்டு. துருவன் பண்ண பக்தி தபசாங்கமாக கொண்ட பக்தி, பிரகலாதனுடைய பக்தி சுத்த பிரேமையோடு கூடின பக்தி, தியாகராஜருடைய பக்தி பரம பிரேம பக்தி, உபனிஷத் பிரம்மேந்திராளுடைய பக்தி தபசா அங்கமாக கொண்ட பக்தி. அது யோகம் உபாசனை இப்படி இருக்கும். உபனிஷத் பிரம்மேந்திராள் ராமர் மேலே பல கீர்த்தனங்கள் பண்ணியிருக்கார். அதெல்லாம் கூட கிடைக்கிறது இன்னைக்கு நமக்கு. ஆனால் தத்துவபரமாக இருக்கும். அநாமமாய், அக்ஷரமாய், அரூபமாய், சத்தாய், சித்தாய், ஆனந்தமாய், எதுவோ அதுதான் ராமனா அவதாரம் பண்ணித்துன்னு தத்துவத்தை பாடிடுவார். அவ சித்தம் ரூபத்தில் லீலைகளில் லயிக்காது. தியாகராஜரோ பரமபிரேம பக்தர். இவ 2 பேரும் சந்திச்சுக்கிறா திருவையாறுல. 2 பரம பக்தாள் கூடினா எப்படி இருக்கும்? கங்கையும் யமுனையும் கூடுற மாதிரி. கங்கை ஞான நதி, யமுனை பிரேம நதி. இது 2 சங்கமிச்சா எப்படியோ அப்படிதான் இவ 2 பேருடைய சமாகமும். உபனிஷத் பிரம்மேந்திராள் ராமாயணத்தில் இருக்கிற சூக்ஷ்மார்த்தங்கள்லாம் எடுத்து சொல்லிட்டு வர்றார். தியாகராஜர் ஆனந்தமாக கேட்டுன்னு இருக்கார். அப்போ உபனிஷத் பிரம்மேந்திராள் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டு விடுறார். என்னன்னா, ராமருக்கு லீலைகளில் அபிருச்சி இல்லை. இந்த அவதாரம் தர்மத்தை காண்பிக்க பண்ணின அவதாரமாக இருக்கிறதுனால லீலைகளுக்கு இதில் பிராதானியம் கிடையாது. கிருஷ்ணாவதாரத்தை போன்ற லீலைகள் ராமாவதாரத்தில் இல்லை. ஏன்னா எந்த சர்க்கத்தில் ராம ஜனனம் சொல்லப்படுறதோ அதே சர்க்கத்தில் சீதா கல்யாணம் வந்து விடுறது. ஆச்சா விஸ்வாமித்திரர் வந்துவிட்டார், ராமலட்சுமணால் அழிச்சுட்டு போகிறார் அப்படின்னு மேலே சீதா கல்யாண பிரஸ்தாபம் வந்து விடுறது. ஆனால் பாகவதத்திலேயோ 3வது அத்தியாயத்தில் தசமஸ்கந்தத்தில் கிருஷ்ணாவதாரம்னா 54வது சர்க்கத்தில் தான் ருக்மிணி கல்யாணம். எத்தனை லீலை! கோவர்தன உதாரணம் என்ன, காளிநர்தனம் என்ன, ராசம் என்ன, நவநீத சௌரியம் என்ன, கோச்சாரணம் என்ன. இங்கே லீலைகளுக்கு பிராதானியம் இல்லை. பகவான் ரொம்ப லீலைகள்லாம் பண்ணலேன்னு சொல்லிட்டார். தியாகராஜருக்கு தாங்கவே இல்லை இல்லையா? அவள்லாம் தத்துவத்தை பார்த்து விடுவா இல்லையா? இவாள்லாம் லலித பக்தாள். இவா சித்தம் தாங்காது. இவா நாமரூப குணங்கள்லே திளைப்பா. நாமரூப குணங்களும் அப்ராக்கிருதம், பிராக்கிருதம் இல்லை, அதுவும் சின்மயம்தான். நாமரூப குணங்களை எடுத்துக்கிறதுனால பரபிரம்மம் நம்மள மாதிரி மனுஷனாயிடுத்துன்னு அர்த்தம் இல்லை. அது சின்மயமாக இருந்துட்டே அப்படிப்பட்ட நாமரூப குணங்களை பிரகடனம் பண்ணுறது. அந்த நாமரூப குணங்களும் சின்மயம்தான். தியாகராஜர் ஆத்துக்கு வந்தார். ராமர் கிட்ட உட்காந்து கதர்றார். என்னன்னா, நீ பாலலீலையே பண்ணலையா? நாளைக்கு கிருஷ்ணபக்தாள்லாம் உன்னை பழிக்க மாட்டாளா? உங்கள் பகவானுக்கு லீலையே பண்ண தெரியல, கொஞ்சம் கூட ராசிக்கமே இல்லைன்னு சொல்லிவிட மாட்டாளா? எனக்கு ஏதாவது ஒரு பால லீலையை நீ காண்பிச்சே தீரணும், எனக்கு தரிசனம் கொடுக்கணும், இல்லையானால் நான் அன்ன ஆகாரம் எடுத்துக்க மாட்டேன் அப்படின்னு இங்கே ஹட்டம் பண்ணுறார். அன்னைக்கு ராத்திரியே அவருக்கு சொப்பனத்தில் ஒரு பாலலீல தரிசனம் ஆறுது. அப்படியே கீர்த்தனமாக பாடுறார். அதை ராம ராம ராமலீ ராம ராம ராமலீ ஸ்ரீ ராம ராம நவண்ய லீ ராம ராம ராமலீ ஆச்சரியமான கீர்த்தனம். இந்த கீர்த்தனத்தில் தியாகராஜர் ஆச்சரியமாக சொல்கிறார். அவருக்கு என்ன தரிசனமாச்சோ அதை சொல்கிறார். லீலைகள்லாம் நித்தியமும் நடந்துட்டு இருக்கு. லீலைகள்லாம் ஹிஸ்ட்ரின்னு நினச்சிக்கப்படாது. நம்ம சித்தத்தை அயோத்தியா வச்சுட்டா அதில் பகவான் லீலை பண்ணிகிட்டே இருப்பான். லீலைகள் நித்திய சித்தமாக இருக்கு. அது உயர்ந்த பாவனா மண்டலங்களில் நடந்துட்டு இருக்கு. அந்த பாவனா மண்டலத்துக்கு நம்ம சித்தத்தை கொண்டு போக தெரியணும் நமக்கு. இங்கே என்ன தரிசனம் ஆறுதுன்னா, சின்ன ராம் லல்லா. இதோ இங்கே நம்ம போய் அயோத்தியில் தரிசனம் பண்ணுறோமே, அந்த பிராயத்தில் இருக்கிற குழந்தையா
கௌசல்யாந்தபுரத்தில் இருக்கிற ஒரு மரகத ஒரு ஸ்பட்டிகமயமான ஸ்தம்பம், அந்த ஸ்தம்பத்தை கட்டின்னு அந்த குழந்தை அப்படின்னு அழறது. ராமன் அழறான். குழந்தை தானே, குழந்தைகள் விளையாட்டில் போய் ஏதாவது இந்த மாதிரி சண்டையை இழுத்துன்னு வந்துடும், அழும். கௌசல்யாமா ஓடி போய் கட்டின்னு ராமனை கேட்கிறாளாம், நீ நீதீரார, துரையே, என் துரையே, என் செல்வமே, தேடியும் காணாத நிதியே, நீ எப்பேற்பட்டவன்டா, எங்களுக்கு கிடைச்ச நிதி இல்லையா? நீ போய் அழலாமா? நீ தசரத ராஜகுமாரன் இல்லையா? இக்ஷ்வாகு வம்ச குலதிலகன் இல்லையா? நீ அழலாமா? ஏன் அழற? அந்த குழந்தை சொல்றது, அம்மா நாங்கள்லாம் கண்ணாமூச்சி விளையாடலான்னு பிளான் பண்ணினோம் தோட்டத்தில். கணுல மூசி அடினரு, இதில் அழகாக ஒரு கான்வர்சேஷனாகவே வரும். கௌசல்ய கேட்க, ராமர் பேச, கௌசல்ய கேட்க, இப்படியே வரும். சரி, கண்ணாமூச்சி ஆடுறது, கண்ணாமூச்சி தானே விளையாட போனேள், அதுக்கு அழற? இல்லைம்மா, அவள்லாம் ஒளிஞ்சுண்டா, என் கண்ணை ஒருத்தன் மூடினான். சரி, என் கண்ணை மூடினாலும் என் கண்ணு ரொம்ப பெருசா இருக்கு இல்லையா, புண்டரீகாட்சன் இல்லையா, கர்ணாந்த தீர்க்க நயனம் இல்லையா, அதை சொல்றார். எப்படி மூடினாலும் என் கண் தெரியறதுமா? அவனுடைய கைக்கு என்னுடைய கண்ணுக்கு அவன் கை காணல. என் கண்கள் நீண்டு இருக்கு, அண்டச்சராச்சரத்தையே கட்டாட்சிக்கிற கண்ணாச்சே, ஒரு ஜீவனை விடாமல் பார்த்து கட்டாட்சிக்கிற கண்ணாச்சே, அதை எப்படி மூட முடியும் இல்லையா? அதனால என் கண்ணு எப்படி இருந்தாலும் தெரியுது, மூடினாலும் தெரியுது. அப்ப என்ன பார்த்தா அவள் என்ன சொன்னான்னா, நீ கண்ணை மூடிக்க லாய்க்கு இல்லைன்னுட்டா. சரி, ஒளிஞ்சுக்க வேண்டியதானே? ஆமா, அதைத்தான் அடுத்த ஆப்ஷன். நான் ஒளிஞ்சுக்க தான் போனேன். எந்த இருட்டில் நான் போய் ஒளிஞ்சுட்டாலும் என்னுடைய தேகத்திலிருந்து ஒரு பிரகாசம் வருது. அந்த பிரகாசம் நான் இருக்கிற இடத்த காண்பிச்சு கொடுத்து விடுறது. ஏன்னா அந்த பிரகாசம் தான் பிரபஞ்சத்தையே பிரகாசப்படுத்துறது, அந்த சைத்தன்யம் தான் பிரபஞ்சத்தையே பிரகாசப்படுத்துறது. அப்போ ஒளிஞ்சுக்கவும் லாயக்கு இல்லை, கண்ணை மூடிக்கவும் லாயக்கு இல்லை, நீ எதுக்கு தான் லாயக்குன்னு அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்னை பார்த்து கேட்டான். அப்போ அவ கடைசியில் ஒருத்தன் சொன்னானா, டே ஒன்னா இவனை ரெஃபரியா வச்சுப்போம், இல்லையா இந்த தியாகராஜர்னு ஒருத்தர் திருவையாறுல நிறைய பாடிண்டே இருக்கார், பேசாம அங்க போகட்டும், அவர் பாடுறத தலையாட்டி கேட்டுன்னு இருக்கட்டும் அப்படின்னு இந்த இடத்துல பாக சாட்சி ரமணி கீர்த்தனம். இதெல்லாம் ரொம்ப வெளியில யாரும் பாடுறதில்லை இந்த கீர்த்தனங்கள். அவருக்கு ஏற்பட்ட அனுபவம். கடைசியில எப்படி முடிக்கிறார்? விளையாட்டுல ஆரம்பிச்சு வேதாந்தத்துல முடிக்கிறார். பகவானுடைய லீலைகள்லாம் சின்மயம்ங்கிறதுக்கு இது பிரமாணம். அவ என்ன சொல்றா, நீ எந்த விவகாரத்துக்கும் லாயக்கு இல்லை, விவகாரங்களை சாட்சியா பார்த்துன்னு இருக்கத்தான் லாயக். பரபிரம்மம் எந்த விவகாரத்திலையும் ஈடுபடாது, அது விவகாரத்துக்கு சாட்சியா இருக்கும். அதனாலதான் பாக சாட்சி ரமணீரி. ஒன்னா சர்வ விவகாரத்துக்கு சாட்சியாரு, இல்ல தியாகராஜன் நிறைய பாடுறாரு, பேசாம அந்த ஆத்துல போய் உட்காந்து அவருடைய பீட்டத்துல போய் உட்காந்து அவர் பாடுறத தலையாட்டி கேட்டுன்று வர தியாகராஜ தெய்வமாயிரி. ரெண்டு ஆப்ஷன் கொடுத்தாலும் ஓடோடி வந்து தியாகராஜர் உபனிஷத் பிரம்மேந்திராள்கிட்ட சொல்றார், லீலையே இல்லைன்னு சொன்னேன், எங்க ராமன் எனக்கு ஒரு லீலையை தரிசனம் கொடுத்தான் அப்படின்னு இந்த கீர்த்தனத்தை பாடினார். அப்போ உபனிஷத் பிரம்மேந்திராள் உம்ம பக்திக்கு தகும் அப்படின்னு சொன்ன. இப்படிலாம் ஆச்சரியமான பல வைபவங்கள். இதுதான் தியாகராஜ ராமாயணம். குழந்தைகள் ஒரு பிராயம் வந்து கொடுத்துறியா, 12 வயசு. 12 வயசுங்கிறதே ரொம்ப பெரிய வயசாம். தசரதருக்கு இப்பவே கவலை வந்து கொடுத்து என்னன்னா, தேஷாம் தார கிரியாம் பிரதி, அந்த குழந்தைகளுக்கு ஒரு கல்யாணம் பண்ணணுமே, அதுவும் ராமனுக்கு கல்யாணம் பண்ணணுமே, அதுதான் கவலை. ஏன்னா ஏதோ ஏப்ப சோப்பைக்கு பொண்ணு தேடுறதுனா கூட செல்லடை போட்டு தேடுறாளே, அப்ப ராமனுக்கு தேடணும்னா எப்படி தேடணும்? ஏன்னா அவனுக்கு சரியானவளை தேடணுமே. அத ராஜா தசரதா தேஷாம் தார கிரியாம் பிரதி
சிந்தயாமாச தர்மாத்மா சோபாத்யாய ச பாந்தவா தஸ்ய சிந்தயமானஸ்ய மந்திரி மத்தியே மகாத்மனா அப்யாகச்சன் மகாதேஜ விஸ்வாமித்ரோ மகாமுனிஹி. தசரதருக்கு இப்பவே ராமனுக்கு கல்யாணம் பண்ணணுமேங்கிற கவலை. இன்னைக்கு தான் மந்திரிகள் ரித்விக்குகள் இவாளெல்லாம் வச்சுண்டு இந்த விஷயத்தை பிரஸ்தாபிக்கிறார். ராமனுக்கு வது தேடணும்னா சீதையை தேடுற பரியந்தம் தேடணும். யாரையோ ஜோடி சேர்த்து விட முடியுமா? சரியோ வரி ஸ்ரீ ஜானகி. அம்மா ஜானகி, உனக்கு சரி யாரும் இல்லையே, உனக்கு சரி நீ தான். ராமனுக்கு ஏத்த சீத்தை, சீத்தைக்கு ஏத்த ராமன். இவா ரெண்டு பேரும் ரெண்டு இல்லை, ஒன்று, ஏக தத்துவம். ஏன்னா பின்னாடி சுந்தரகாண்டத்தில் சீதை ராவணனை பார்த்து சொல்றா, என்னையும் ராமரையும் பிரிச்சுட்டதா கனவு காணாதே, எனக்கும் ராமருக்கும் பிரிவே இல்லை, சூரியனையும் சூரிய ஒளியையும் எப்படி பிரிப்பேன்னு கேட்கிறா. அனன்யாராக வேணாம் பாஸ்கரேன பிரபாயத. சூரியனையும் சூரிய பிரபையும் பிரிக்க முடியாது, அதை போல என்னையும் ராமரையும் பிரிக்க முடியாது, நாங்க ஏக தத்துவம் அப்படிங்க. அதனால ஜோடி சேர்க்கணும்னா சீத்தையை தவிர இன்னொரு ஜோடி சேர்த்து விட முடியாது. சிந்தயாமாச தர்மாத்மா சோபாத்யாய ச பாந்தவா. இன்னைக்கு தான் உபாத்தியாயர்களையும் அந்த மந்திரிகளையும் வச்சுண்டு நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற குடும்பம் எது, நம்ம ராமனுக்கேற்ற வது யாரு, யாரை பார்க்கலாம், எந்த தேசத்தை ராஜகுமாரியை பார்க்கலாம் அப்படின்னு விசாரம் பண்ணிட்டு இருக்கிறத வாசல்ல இருந்து ஒரு காவலாளி ஓடி வந்து சொல்றான், கௌஷிக மகரிஷி வந்திருக்கார். தஸ்ய சிந்தயமானஸ்ய மந்திரி மத்தியே மகாத்மனக அப்யாகச்சன் மகாதேஜ விஸ்வாமித்ரோ மகாமுனிஹி. ஒரு சுப சமாச்சாரத்தை பற்றி பிரஸ்தாபிச்சுருக்கிறத ஒரு மகான் வந்தாருன்னா என்ன அர்த்தம்னா ரொம்ப சுபமாக முடிய போகிறதுன்னு அர்த்தம். சாதுக்கள் சும்மா ஒன்றும் வந்துவிட மாட்டார். ஒரு கிரகத்தை தேடி ஒரு மகாத்மா வராருன்னா ஒன்று புரிஞ்சுக்கணும், அந்த அந்த ஜீவன் மேலே பகவானுக்கு கிருபை வந்து கொடுத்தோன்னு அர்த்தம். இல்லைன்னா ஒரு மகாத்மா தேடி வரமாட்டார். என்ன நம்ம மாத்திர பருப்பு பாயசம் சாப்பிடவா வரப்போறா வாழலாம். பகவானுடைய கிருபையை எடுத்துண்டு வரவா சாதுக்கள், அந்த கிருபைக்கு மீடியமா இருக்கிறவா சாதுக்கள். அதனால சாதுக்கள் ஒரு கிரகத்துக்கு உகந்து வரானா அதை கொண்டு ஒன்று தெரிஞ்சுக்கணும், அவ விஷயத்துல பகவான் ரொம்ப கிருபாபூர்ணனா இருக்கான் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். உடனே வாசலுக்கு ஓடோடி போய் தசரதன் ஸ்வாகதம் பண்றான். யதா மிருதஸ்ய சம்பிராப்திஹி யதா வருஷமனூதகே யதா சதர்ஷதாரேஷு புத்திரஜன்மா பிரஜஸ்யவே பிரணஷ்டஸ்ய யதா லாபோ யதா ஹர்ஷோ மகோதயः தவேவ கமனம் மன்யே ஸ்வாகதோ தே மகாமுனே. மழையே இல்லாத ஒரு ஊர்ல மழை வந்துதானால் அவர் என்ன சந்தோஷப்படுவாளோ, உயிர் போனவனுக்கு அமிர்தம் கிடைச்சு ஒரு காலம் அவன் பழச்சுட்டானால் அந்த உயிர் வந்தவன் என்ன சந்தோஷத்தைப்படுவானோ. நல்ல மனைவி, நல்ல சீல குணங்களோட கூடின நல்ல மனைவியும் அவள் மூலமா ஒரு உத்தம புத்திரனை அடைஞ்சவன் என்ன ஆனந்தத்தை அடைவானோ. ஒரு ரொம்ப அருமையா வச்சு காப்பாத்தின பொருள் அவன் கையை விட்டு போயிடுத்து, அவன் கையை விட்டு போன ஜோர்லேயே திருப்பி கிடைச்சுடுத்துனா அவன் என்ன ஆனந்தத்தை அடைவானோ அந்த ஆனந்தத்தை உங்கள் வரவால நான் அடைகிறேன். இது அத்தனையிலையும் தசரதனுக்கு சுவானுபவம் இருக்கு. அனார்ஜவமா ஒரு வார்த்தை பேச மாட்டான், அதுவும் தசரதன் பேச மாட்டான். இக்ஷ்வாகு வம்சத்துல யாருமே பேச மாட்டான். ஹிருதயத்துல இருந்து தான் வாக்குல வரும். அமிர்தம் கிடைச்சா, உயிர் போனவனுக்கு அமிர்தம் கிடைச்சான்னு எதை மனசுல வச்சுன்னு சொல்றான்னா, சிரவணகுமாரன் ஒரு பிள்ளைய அடிச்சுட்டான் சின்ன வயசுல தசரதன். அன்னைக்கு ஒரு கால அமிர்தத்தை கொடுத்து அந்த குழந்தை பழைச்சிருந்தா அந்த அன்னைக்கு தசரதன் எந்த ஆனந்தத்தை அடைஞ்சிருப்பானோ அதை நினைச்சுன்னு சொல்றான். மழை இல்லாத ஊர்ல மழை வந்தா எந்த ஆனந்தம் அடைவாளோன்னு எதை சொல்றான்னா, அங்க தேசத்துக்கு ரிஷேஸ்ருங்கர் வந்தார், மழை கொட்டித்து. அப்ப அங்க தேசத்து ராஜா, அந்த அங்கதேசத்து ராஜா இருக்கானே ரோமபாதன், அவனுடைய சுவானுபவத்தை மனசுல வச்சுட்டு சொல்றான், யதா வருஷம் அனூதகே. கௌசல்யை போன்ற பத்னி, அவள் மூலமா ராமனை போல ஒரு பிள்ளைய பெற்ற அந்த ராமநவமிய ஈடா அதுக்கு ஈடா ஒரு நாளை சொல்லிட முடியுமா தசரதனுடைய வாழ்க்கையில? அதை மனசுல வச்சுட்டு தசரதன் சொல்றான், ராம ஜனனத்தன்னைக்கு எந்த ஆனந்தத்தை அடைஞ்சேனோ அந்த ஆனந்தத்தை இன்னைக்கு அடையிறேன்.
உங்களுடைய வரவால அடைகிறேன். ஆச்சரியம். அனார்ஜவமான வார்த்தை இல்லை, ஹிருதயஸ்பர்ஷமான வார்த்தை, ஹிருதயத்திலிருந்து வரக்கூடிய வார்த்தை. மகான்களை ஏமாற்ற முடியாது. நம்ம மகான்கள்கிட்ட ரொம்ப ஸ்லாகனியாளா நம்ம அவளை ஸ்தோத்திரம் பண்ணுறதுனாலாம் அவள் மயங்கி விட மாட்டா. உன் ஹிருதயத்திலிருந்து வரதாங்கிறது தான் பாப்பாவா. உடனே இந்த இடத்துல விஸ்வாமித்திரர் சந்தோஷப்பட்டு தசரதனை தட்டி கொடுத்து சொல்றார், சதிருஷம் ராஜசார்தூல தவைவம் புவிநான்யதக மகாவம்ச பிரசூதஸ்ய வசிஷ்டவ்யபதேஷின. நீ எப்பேற்பட்ட வம்சத்துல வந்தவன், இன்னொன்னு வசிஷ்டரை ஆசிரயிச்சவன், நீ இப்படித்தான் பேசுவேன். வேற எப்படி பேசுவேன்? ஏன்னா நீ வந்த வம்சமும் அப்பேற்பட்ட வம்சம், இன்னொன்னு உன்னுடைய குரு அப்பேற்பட்டவன். இந்த சிஷ்யன் எப்பேற்பட்டவன்கிறத குருவை வச்சுன்னு சொல்லிவிடலாம். உன்னை அப்படித்தானே தயார் பண்ணியிருப்பார். நீ வசிஷ்டருடைய சிஷ்யனாச்சே, நீ பேசுறதுல இருந்து தெரியுது, உன் ஹிருதயத்திலிருந்து வருது. அவரை உள்ள அழிச்சுட்டு போய் அர்க்கியபாத்திய ஆச்சமனியங்கள்லாம் கொடுத்து ஒரு ஆசனம் போட்டு அத்தனை பேரும் எழுந்து நிற்கிறா. வசிஷ்டர் உள்பட அத்தனை பேரும் விஸ்வாமித்திரரை பார்த்து எழுந்து நிற்கிறா. பெரிய வேத கோஷங்கள்லாம் நடக்கிறது. விஸ்வாமித்திரர் உட்காண்டதுக்கப்புறம் அவள்லாம் அவ ஆசனத்தில் உட்காண்டா. ஆனால் தசரதன் கை கட்டி நின்றுட்டு இருக்கான். எப்பேற்பட்ட நாடாளுற சக்கரவர்த்தியாக இருந்தாலும் தபஸ்ன்னு வந்துட்டா கை கட்டி தான் நின்னாகணும். ஏன்னா இவாள்லாம் தபசால இன்னொரு பிரம்மாண்டத்தை சிருஷ்டி பண்ணிடுவா. இவாள் பண்ணினவர் தான் இவர் பண்ணினவர் தான். இன்னைக்கு இருக்கிற கேலக்சிஸில் பெரும்பாலான கேலக்சிஸ் விஸ்வாமித்திரர் சிருஷ்டி பண்ணினது. எல்லாம் ராமாயணத்திலே பெரிய நட்சத்திர மண்டலங்கள்லாம் விஸ்வாமித்திரர் சிருஷ்டி பண்ணினது. திரிசங்கு ஸ்வர்க்கம் சிருஷ்டி பண்றாரே, அதற்காக இவ்வளவு நட்சத்திர மண்டலங்களை சிருஷ்டி பண்ணினார். அதெல்லாம் இன்னைக்கு இருக்கு. அப்பேற்பட்டவர். பெரியவாள்லாம் நம்ம ஆத்துக்கு வந்துவிட்டா அவளை பத்தி ஏன் வந்தேன்னு கேட்கக்கூடாது. அதை விட அசட்டுத்தனமான கேள்வி ஒன்று உண்டா? ஏன்னா சௌக்கியம் நம்மளை தேடி வருது, சௌக்கியமே நம்மளை தேடி வருது. இன்னொன்று, அவளை பத்தி எப்படி இருக்கேள் அப்படின்னு கேட்கக்கூடாது. ரொம்ப பெரியவா நம்ம ஆத்துக்கு வரான்னு வச்சுக்கோம், நீங்க எப்படி இருக்கேள் அப்படின்னு அவளை பார்த்து கேட்கக்கூடாது. சௌக்கியத்தை போய் யாராவது சௌக்கியமானு கேட்பாளோ? சௌக்கியமே சௌக்கியமா அப்படின்னு யாராவது கேட்பாள? நமக்கு சௌக்கியத்தை பண்ண வந்திருக்காவா இல்லையா? அவா நம்மளை விசாரிக்கணும், உங்க கிருபையால சௌக்கியமா இருக்கேன் அப்படின்னு சொல்லணும். விஸ்வாமித்திரர் வந்த காரணம் இன்னும் புரியல. தசரதன் கை கட்டி வாய் பொத்தி நின்றுட்டு இருக்கான். இடுப்புல அங்கவஸ்திரத்தை கட்டின்னு இப்படி நின்றுட்டு இருக்கான். அவரே ஆரம்பிச்சார், தசரதா, நான் ஒரு யஜ்யம் பண்றதா சங்கல்பிச்சுட்டு இருக்கேன். சித்தாசிரமங்கிற இடத்துல யஜ்யம் பண்ண போறேன். அந்த யஜ்யத்துக்கு ராட்சசாலாம் பல விக்னங்களை உண்டு பண்றா. அதுவும் பிரத்யேகமா மாரீச்சன் சுபாகுங்கிற 2 ராட்சசால் தாட்டகையினுடைய பிள்ளைகள் ரொம்ப விக்னம் உண்டு பண்றா. யஜ்யம் முடிகிற சமயத்துல வசோத்தார கொடுக்கிற சமயத்துல யஜ்ய குண்டத்துல ரத்தம் அஸ்தி மாம்சங்களை கொட்டிட்டு போயிடுவா. யஜ்யமே நின்று போயிடும். இப்படிலாம் பல விக்னங்களை உண்டு பண்றா. அப்படின்னுட்டு பேசாம இருக்காரே தவிர, நீ வா யஜ்யத்துக்கு சகாயம் பண்ணு, இல்லை உன் பிள்ளை அனுப்பு, எதுவுமே சொல்லலை. யஜ்யத்துக்கு விக்னம் பண்றா ராட்சசாள். தசரதனுக்கு ஒன்று தோன்றது அப்படின்னா இவரே சபிச்சுடலாமே. இவள ரிஷிகள் தானே, ஒரு பார்வை பார்த்தா பொசுங்கி போயிடுவாளே. விஸ்வாமித்திரர் அதை தெரிஞ்சுட்டு சொல்றார், சபிக்கிறதுக்கு யாரும் எனக்கு சொல்லித்தர வேண்டாம், எனக்கா யாராவது சொல்லித்தரணும். விஸ்வாமித்திரர்னாலே கோபம் தானே அர்த்தம். அந்த கோத்திரத்துக்கே கல்யாணம் பண்ணி தர மாட்டா. நான் டயத்துக்கு சாதம் விழலைன்னா தட்டு பறக்கும். நச்சமே குரோதமுத்சஷ்டும் புத்திர் பவதி பார்த்திவ ததா பூதாகி சாச்சர்ய நசாபஸ்தத்ர முச்யதே. இவாளுக்கெல்லாம் தபோதனர்கள்னு பேரும். தபச தனம் மாதிரி சேர்த்து வச்சுப்பா. சாபத்துல கோபத்துல அனுகிரகம் பண்றேங்கிற வியாஜத்துல தபஸை விட்டுவிட மாட்டா. இதுல எல்லாம் தபஸ் போயிடும். சாட்சாத்காரத்துக்கு மட்டும் தபசை வச்சுப்பாளே தவிர இந்த மாதிரி விஷயங்களை தபசை விட்டுவிடப்படாது. சாபத்துல கோபத்துல எல்லாம் தபசு போயிடும். அதனால நான் சபிக்கிறதா இல்லை, நான் கோபத்தை விடுறதா இல்லை. அப்ப என்னதான் பண்ணணும்? தசரதன் சொல்றான், அப்படியானால் நானே வரேனே, நானே ரத கஜ துரக பதாதி சைன்யத்தோட நான் யஜ்யத்தை நிர்விக்னமா நடத்தி தரேன். அந்த ராட்சசால நான் சம்மாரம் பண்றேன். அதெல்லாம் காது கொடுத்து கூட கேட்கல அவர். அவருடைய கண்கள் யாரையோ தேடுறது. ஏன்னா யஜ்ய நாராயணன்னு தேடுறது. யஜ்யத்துக்கு பலன் யஜ்யம் நிறைய பண்றா ஒருத்தர். யஜ்யத்துக்கு பலன் தெரியாம யஜ்யத்தை பண்ணி பிரயோஜனமே இல்லை. யஜ்யத்துக்கு பலன் யஜ்ய நாராயணன் சந்தோஷப்படுறது தான். ஸ்வனுஷ்டிதஸ்ய தர்மஸ்ய சம்சித்தி ஹரிதோஷணம். நான் நிறைய தர்மங்களை பண்றதுல விஷயம் இல்லை, அந்த தர்மத்தை பகவத் பிரீத்திக்காக பண்றேனாங்கிறது தான் விஷயம்.
ஒரு காலம் அதை ஸ்வலாபத்துக்கு பண்ணிவிட்டேன்னா அது ஒரு அல்ப புண்ணியத்தை கொடுக்கும், அதுக்கு ஸ்வர்க்கம் முதலிய லோகங்கள் கிடைக்கும். ஆனால் கர்மசேஷத்தால் திருப்பி வந்து பிறக்கணும். நீ பண்ற தர்மங்களை பகவத் பிரீத்தியர்த்தம் பண்ணிட்டேயானால் அது கர்ம யோகமாக மாறி அது உன்னை பக்திக்கான வைராக்கியத்தில் கொண்டு விட்டு தத்வாரா மோட்சத்தில் கொண்டு சேர்த்துடும். యజ్ఞాదులు సుఖమనువరికి సమం అజ్ఞాదులు గలరేవో మనసో యజ్ఞాదులు సుఖమనువరికి సమం అజ్ఞాదులు గలరేవో మనసో యజ్ఞాదులు సుజ్ఞానదని யஜ்யமே சௌக்கியம்னு யஜ்யத்தை மட்டும் பண்ணி கடைசியில் யஜ்யத்துக்கு பலனை கொடுக்குற ஈஸ்வரன் விஷயத்தில் இவளுக்கு பக்தி சித்திக்கலைன்னா இந்த யஜ்யத்தால என்ன பிரயோஜனம்? சுஜான தரித்திர பரோபருல தியாகராஜரோட அழகு. இதுக்கு ஜெயமனோகரின்னு பேர் இந்த ராகத்துக்கு. அவர் சுஜான தரித்திர பரம்பருல இவாளுக்கெல்லாம் ஞான தாரித்யம் இருக்குங்கிறார். வெறும் யஜ்யத்தை மட்டும் கர்மாவை மட்டும் பண்ணிட்டு இருக்கா. கர்மத்தில் அந்த கர்மத்துக்கு பார்த்து பலனை கொடுக்குற ஈஸ்வர பிரதிபத்தி இன்னும் ஏற்படலை. அதனால யஜ்யத்துடைய பலனை இவாள்லாம் அடையலை. இவாளுக்கெல்லாம் சுஜான தரித்ராள்னு பேரு. அப்படிங்கிறதே சுஜான தரி அப்படின்னா ஸ்வராட்சரம். அது சுஜான தரித்திர சுஜான தாரித்ரியா இருக்கு அப்படிங்கிறதே சுஜான தரித்திர பரம்பரு. இதெல்லாம் தான் அழகு. அந்த ராகபாவம் அந்த விஷயத்தை நம்ம கிட்ட கொண்டு சேர்க்கறதுக்கு ஒரு மீடியமா இருக்கு. பார்த்தேளா, இந்த சங்கீதமோ இந்த சாகித்யமோ இந்த பக்தியை கொண்டு நம்ம சித்தத்தில் பிரதிஷ்டை பண்றதுக்கு ஒரு மீடியமா இருக்கு. பார்த்தேளோ, அதுதான் இந்த சங்கீதம். அது எப்படி அனுகூலமா இருக்கு பாருங்க. அந்த தரிங்கிறது ஸ்வராட்சரம். இந்த இடத்துல தரித்திர அந்த தரி அந்த அப்படி வந்து விழறது. அது புரியறதா? அங்க தரி ஸ்வராட்சரம் பண்ணணுங்கிறதுக்காக பாடல. தரித்திரன்னு அந்த சுஜான தரித்திராளா இருக்காளே இவாள்லான்னு பாடுறதே அந்த தரி ஸ்வராட்சரமா வந்து விழறதுங்க. விஸ்வாமித்திரருடைய கண்கள் தேடித்து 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 பார்த்துட்டார். பாலர் கப சுஜேல மணிமய மலர் சரசிரக்ஷ வர்க போல சுருச்சிர கிரீடர சந்தனோ புவனசரக கன கன ருச்சி கன கவ சன நிலோ கன கன ருச்சி சுச்சேல மணிமயமல கிருத்த பாலார்காப பால அர்க்க அப்படின்னு இளம் சூரியன். அந்த இளம் சூரியனுடைய கோல்டன் ரேஸ் இருக்குமே அதுக்கு தக்க சூச்சேல அப்படி வஸ்திரம் தரிச்சுன்னு இருக்கார். மணிமயமல அந்த கீர்த்தனை எப்படிப்பட்ட கீர்த்தனம் தெரியுமோ? அப்படி ஒரு தியானம். கந்தர் அழகான மணிமாலைகள் தரிச்சென்றிருக்கார். சரசிஜாக்ஷ அழகான தாமரை போன்ற கண்கள். வரக போல சுருச்சிர கிரீடதர சந்ததோபு மனசரக கனகன ருச்சி. அப்படி ஒரு தியானம். காகபக்ஷதரம் வீரம் ஜேஷ்டம் மேதாதுமர்கசி சக்தோ ஸ்வேன தே
இவ்வளவு சிரமப்படவே வேண்டாம். அந்த சுருள் சுருளான அழகான கேசபாரத்தோடு அந்த கனத்த காய்தாவா கையில் அந்த வில்ல பிடிச்சுண்டு அழகான மணிமயமான மாலைகளோட மரகத மணி வர்ணனா நின்று இருக்கானே, உன் மூத்த பிள்ளைய கூடு போதும். நீ இவ்வளவு சைன்யத்தை அழிச்சுட்டு வர வேண்டாம், நீ இவ்வளவு சிரமமும் பட வேண்டாம். அவன் ஒருத்தன் வரட்டும், அந்த ராட்சசாலாம் நாசமாயிட்டா. நாசமா போறான்னு சொல்ல, அவன் கிளம்பி விட்டான்னா அவள்லாம் போயிட்டான்னு நினைச்சுக்கோ. ராட்சசாயே விகார்த்தாரா தேஷாமபி விநாசனே ஸ்ரேயஸ்சஸ்மை பிரதாஸ்யாமி பகுரு ந சம்சயः. அது மட்டும் இல்லை, உன் பிள்ளை என்னோட வந்தானால் அவனுக்கு பல ஸ்ரேயஸை பண்ணி அனுப்புவேன். இருக்கிறதுலே பெரிய ஸ்ரேயஸ் சீதா கல்யாணம் தான். தசரதனுக்கு தலை சுத்துறது. ஏன்னா அவர் பார்க்குற திருஷ்டி வேற, இவன் பார்க்குற திருஷ்டி வேற. தசரதன் பார்க்குற திருஷ்டி வாத்சல்யமயமான திருஷ்டி, விஸ்வாமித்திரர் பார்க்குற திருஷ்டி ஞானமயமான திருஷ்டி. விஸ்வாமித்திரர் எப்படி பார்க்கிறார்? வேதாகமேதம் புருஷம் மகாந்தம் ஆதித்ய வர்ணம் தமசஸ்து பாரே அப்படின்னு தமசுக்கும் அப்பாற்பட்ட பிரகிருதிக்கும் அப்பாற்பட்டு இருக்கிற பரமபுருஷன்னு பார்க்கிறார். தசரதன் என்ன பார்க்கிறான்? தம்பிள்ளைன்னு பார்க்கிறான். இது பிரேம, அது ஞானம். இது யமுனையும் கங்கையும் போல. யமுனைங்கிறது பிரேம பிரவாகம், கங்கைங்கிறது ஞான பிரவாகம் இல்லையா? ரெண்டுமே பகவான் இடத்துல தான் கொண்டு சேர்க்கறது நம்மள. புரியறதோ? ஞானிகள்லாம் அதுக்குன்னு பிரேம இல்லாதவாளும் இல்லை, பிரேமிகள்லாம் ஞானம் இல்லாதவாளும் இல்லை. இங்கே பிரேம ப்ரிடாமினண்ட்டாக இருக்கு, அங்கே ஞானம் ப்ரிடாமினண்ட்டாக இருக்கு, அவ்வளோது. தசரதன் மூர்ச்சையாயே கீழே விழுந்துட்டான். இதை கேட்டுட்டு, ஏன்னா 12 வயசு குழந்தை, நம்பாத்து குழந்தை, நம்ம லல்லா அவனை போய் யுத்தத்துக்கு கூப்பிடுறாரு, நன்னா இருக்கே அது அப்படின்னு முள்ள மயங்கியே விழுந்தான். விஸ்வாமித்திரரும் விடுறதா இல்லை, நீ மயக்கம் தெளிஞ்சு எழுந்து போயோனோ அது வரைக்கும் நானும் இருக்கேன். பேச ஆரம்பிச்சார். நச்சபுத்திரகதம் ஸ்நேகம் கர்த்தும் அர்ஹசி பார்த்திவ அகம் தே பிரதிஜானாமி ஹதௌ தௌ வித்தி ராட்சஸோ அகம் வேத்மி மகாத்மானம் ராமோ சத்யபராக்ரமம் வசிஷ்டோபி மாதேஜ யேஜே மே தபசி ஸ்தித. உன்னுடைய பிள்ளையை ஏதோ சாமானிய பிள்ளைன்னு நினைச்சுக்காதே. சாமான்யமா ஒரு அப்பா ஒரு பிள்ளை கிட்ட ஸ்நேகம் வைக்கிறத போல இந்த பிள்ளைய அப்படி பார்க்காத. உன் புள்ள மகாத்மா தெரிஞ்சுக்கோ. மகாத்மானா வேதாகமேதம் புருஷம் மகாந்தம் அப்படிங்கிறது தான் அகம் வேத்மி மகாத்மானம். புருஷ சூக்தத்தில் மகாந்தம்ங்கிற சப்தத்தால் எந்த பரமபுருஷன் பிரதிபாதிக்கப்படுறானோ அவன்தான் உன் பிள்ளை அப்படிங்கிறத சூக்ஷ்மமாக சொல்றார். ராமம்னா என்ன அர்த்தம்? யோகிகள்லாம் தங்களுடைய சித்தத்தை எந்த சித்ஸ்வரூபத்தில் சதா ரமிக்க பண்றாளோ அந்த பரவஸ்தூன்னு அர்த்தம். எல்லாரையும் ஆகர்ஷிக்கிறவன் ஒரு அர்த்தம் இல்லையா? ராமன்னா அபிராமன், எல்லோரையும் ஆகர்ஷிக்கிறவன் அர்த்தம். இன்னொரு அர்த்தம் என்னன்னா, யோகிகள்லாம் தங்களுடைய சித்தத்தை எந்த பிரம்மத்தில் ரமிக்க பண்றாளோ அந்த ராமன் அர்த்தம். விஸ்வாமித்திரர் சொல்றாரு, சும்மா ஒன்றும் வசிஷ்டர் உன் பிள்ளைக்கு ராமன்னு பேர் வைக்கல, அந்த பரவஸ்தூன்னு தெரிஞ்சுதான் பேர் வச்சிருக்கார். சத்யபர சத்தியபராக்கிரமம்னா என்ன அர்த்தம்னா, சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம்ங்கிற 3 விவகார சத்தியத்துக்கும் ஆதாரமா இருக்கக்கூடிய பரமார்த்த சத்தியம்னு அர்த்தம். சத்தியமா பராக்கிரமம் உடையவன், சத்தியத்தையே பராக்கிரமமா உடையவன் அப்படிதான் அர்த்தம் பண்ணிட்டே போகணும். நிஜ பராக்கிரமம் எங்கேயும் சம்பாதிச்சின்ற பராக்கிரமம் இல்லை, அவனுடைய ஐஸ்வர்யமா இருக்கிற பராக்கிரமம் அப்படிதான் சொல்லிட்டே போகணும். இவ்வளவு பிரவச்சனம் பண்றார், இவ்வளவு வேதாந்த பிரவச்சனம் பண்றார். ஹரியட பரம
ಸುರುಳಟ ನರುಡಟ ಅಖಿಲಾಂಡ ಕೋಟಿಲ್ ಅಂತರಿಲಲೋ ಪರಮಾತ್ಮೋಡು ವೆಲಿಗೆ எல்லாருக்குள்ளேயும் ஹரியாவும் ஹரணாவும் சுரர்களாவும் நரர்களாவும் சுர நர கக கோ பௌமி கந்தர்வ தைத்தியை சித்திரம் ரம்யதே தம் திரிபுவன வபுஷம் விஷ்ணுமீஷம். அதுதான் உன் பிள்ளையா வந்திருக்கு, தெரிஞ்சுக்கோ. பரமாத்மோடு வெளியே பாக தெலுசுக்கோ, நன்னா தெரிஞ்சுக்கோ. இவ்வளோ வேதாந்த பிரவச்சனம் பண்ணினாலும் கூட இதில் வேற விஸ்வாமித்திரர் சொல்றார், இது ஏதோ நான் கூட்டிட்டு போகிறதுக்காக ஒரு காரணம் சொல்றேன்னு நினைக்காத. உன் புள்ள அப்பேற்பட்ட மகாத்மாங்கிறது வசிஷ்டருக்கும் தெரியும். ஏன், இங்க இருக்கிற ரிஷிகள் எல்லாருக்கும் தெரியும். இவ்வளவு நாளாக காட்டில் தபசு பண்ணிட்டு ரிஷிகள்லாம் இப்போ தபசை விட்டுட்டு எல்லாரும் இங்கே வந்து அரண்மனையில் உட்காந்துருக்காளாம். ஏன் அப்படின்னுட்டா, தபசு பண்ணி ஹிருதயத்தில் பார்க்க வேண்டியது தசரதர் அரண்மனையில் ஓடி விளையாடின்னு இருக்கேன். தசரதரை கூப்பிட்டா ஓடி வந்து அப்பான்னு நிற்கிறதே. நீ கண்ணை மூடி ஹிருதயத்தில் பார்த்துக்க வேண்டாம், நேத்திர கோச்சரமாக இருக்கே, அது நேத்திரானந்தகரமாக இங்கே வந்து நிற்கிறதே, சேவை கொடுக்கறதே அப்படின்னு வந்திருக்காளாம். அதனால விஸ்வாமித்திரர் சொல்றார், நான் சொல்றது இவ அத்தனை பேருக்கும் தெரியும். உன் புள்ள மகாத்மா, உன் புள்ள மட்டும் கிளம்பி விட்டான்னா அந்த ராட்சசாலாம் ஒழிஞ்சான்னு நினைச்சோம். தசரதனுக்கு எதுவுமே காதுல விழல. தசரதன் பார்த்தா எந்த காரணம் சொல்லி இவர் அனுப்புறதுன்னே தெரியலையே. முள்ள ஒரு காரணம் தோணித்தான், எழுந்துண்டா. ஊனஷோடச வருஷோமே ரமோ ராஜீவலோச்சனக, ஊனஷோடச வருஷோமே ரமோ ராஜீவலோச்சனக நயுத்தயோ பஷ்யாமி சகரக்ஷசை நயுத்தயோக்யதமஸ்ய பஷ்யாமி சகரக்ஷசை ஊனஷோடச வருஷோமே. சுவாமி நீங்க அட்ரஸ் மாதிரி வந்துட்டேள். ஏன்னா கையில் ஒரு கோடாரியை எடுத்துட்டு கிடைச்ச க்ஷத்ரியாளியா வதம் பண்ணுவேன்னு ஒரு ராமர் கிளம்பி இருக்கார். அவர் ஜமதக்னி ராமன், தசரத ராமர் இல்லை. இது மேராமோ, இது என் ராமன் ஆச்சே. இப்படிதான் வியாக்கியானம் பண்ணியிருக்கா பெரியவாள்லாம். மேராமோ என் ராமன். நீங்க டி ராமன் கிட்டக்க வந்துட்டேள், ஜே ராமன் கிட்டக்க போயிருக்கணும். ராஜீவலோச்சனக, என்னுடைய ராமனுடைய கண்களை பார்த்தேளோ, தாமரை போன்ற கண்கள். இதுக்கு விசேஷமா ஏன் சொல்றாருன்னா, வியாக்கியானம் பண்ணி காண்பிச்சாதான் புரியும். தாமரை ராத்திரி கூம்பி போயிடும், சூரியனை பார்த்தா விகசிக்கும். ராஜீவலோச்சனான என்னுடைய பிள்ளையும் ராத்திரி ஆனால் இளம் அந்த வெயில் வந்துடுமே, அஸ்தமன சூரியன். அப்பவே கௌசல்யே ஒரு பால் சாதம் கொடுத்து ரீதிகோள நீலாம்பரி வாசிச்சு தூங்க பண்ணிவிடுவலாம். படலி கத்தி சவே படலி கத்தி. களைப்பு தீர கண்ணா தூங்குடா, விளையாடின களைப்பெல்லாம் தீர கண்ணா வந்து என் மடியில் தாச்சுக்கோ அப்படின்னு ஷேடிமார்கள்லாம் வீணாகானம் பண்ண ஹம்சதூளிகா மஞ்சத்தில் அம்மா மடியில் ராத்திரி எப்படி இருக்கும்னே தெரியாது அந்த குழந்தைக்கு. ஏன்னா சாயங்காலமே கண் கூம்பி போயிடும். அதுதான் ராஜீவலோச்சன நயுத்தயோக்யதாமஸ்ய பஷ்யாமி சகரக்ஷசை. இந்த குழந்தைய போய் ராத்திரியில பலம் பொருந்தின ராட்சசாலோட யுத்தத்துக்கு கூட்டின்னு போறேளா? என் குழந்தைக்கு ராத்திரினா எப்படி இருக்கும்னே தெரியாது. இன்னொன்று ஊனஷோடச வருஷோமே, எதுக்கும் பயக்கிரமம்னு ஒன்று இல்லையா சுவாமி? 16 வயசு கூட என் குழந்தைக்கு பூர்த்தியாலேயே அந்த குழந்தைய போய் நீங்க யுத்தத்துக்கு கூட்டின்னு போறேங்கிறே. இது பிள்ளைங்கிற வாத்சல்யத்தில் பேசுறது. இதுவும் சத்தியம், அந்த ஞான பரிபூர்த்தியும் சத்தியம். இது பிரேம பரிபூர்த்தி, இது ஞான பரிபூர்த்தி. ரெண்டுமே சத்தியம் தானே. ரெண்டு பேரும் ஒன்றும் துர்கதிக்கு போயிட போகிறது கிடையாது. இவெல்லாம் பிரேமையோடு இருக்காங்கிறதுனால அஜ்ஞானிகள்னு அர்த்தமா? வந்துடுமா இந்த பிரேம? வந்துடுமா இந்த பிரேம? பிள்ளைன்னு இவர் வரிக்கல, எனக்கு இவர் அப்பானா அவன் வரிச்சுண்டு வந்திருக்கான். பிதரம் ரோச்சயாமாச ததா தசரதம் நிருபம், என் அப்பாவா இவர் இருக்கட்டும் துவாம் விருணேன்னு வந்திருக்கான். இங்கே வந்துடுமா? அது கிடைச்சுடுமா இல்லையா? அதனால தான் புரந்தரதாசர் பாடுறார், அனோரணி என மகதோ மகி
மகத்தோ மகியன். உபனிஷத் சொல்றது அணுவுக்கும் அணுவா இருக்கிறவன், மகத்துக்கும் மகத்தா இருக்கிறவன். அனோரணியான் மகத்தோ மகியான்ங்கிறது உபனிஷத் வாக்கியம். அந்த உபனிஷத் பிரதிபாத்தியமா இருக்கிற வஸ்துவை தொட்டிலிட்டு தாளாட்டுறார். அது அவளோட பாக்கியம். இவ வரிக்கல, அவன் வரிச்சுண்டு வந்திருக்கான் என் அம்மா அப்படின்னு. என்ன பாக்கியம் பண்ணினா? 1000 பேருக்கு கிடைச்சாலும் யசோதிக்கு கிடைச்சாப்புல கிடைப்பட, கற்றாப்புல கிடைச்சானே. ஞானிகளுக்கு கிடைக்கலாம், யோகிகளுக்கு கிடைக்கலாம். மடியில வச்சுட்டு கொஞ்சி லாலனம் பண்ற மாதிரி கிடைப்பானா? விஸ்வாமித்திரருக்கு இதெல்லாம் தெரியாம இல்லை. விஸ்வாமித்திரருக்கு தெரியும் தசரதன்கிட்ட இருந்து கூட்டின்னு வருது சாமானிய காரியம் இல்லைன்னு தெரியும். இருந்தாலும் ஹட்டம் பண்ணிட்டு நிற்கிறார். இதுவா அதுவா பார்த்துடலாம். தெய்வம் ரெண்டுக்கும் பொது. ஞானின்னு அங்கேயும் போயிட முடியாது, பக்தன் இவனை தள்ளிவிடவும் முடியாது. ரெண்டுக்கும் பொது தெய்வம். ராமர் பேசாம பார்த்துட்டு இருக்கார். எது ஜெயிக்கிறதோ ஜெயிக்கட்டும், எது ஜெயிக்கிறதோ ஜெயிக்கட்டும். வாத்சல்யம் ஜெயிக்கிறதா இல்லை இவருடைய தத்துவஞானம் ஜெயிக்கிறதா? எது ஜெயிக்கிறதோ ஜெயிக்கட்டும். விஸ்வாமித்திரர் பார்த்தார். இப்போ இந்த சமாதானமாக பேசிலாம் அங்கே நடக்கவே நடக்காது. சித்த முன்னாடி என்ன சொன்னார்? நச்சமே குரோதம் உச்சிரட்டும் புத்திர் பவதி பார்த்திவ. நான் கோபத்தை யார்கிட்டையும் விடுறதா இல்லை. அதுக்கு இன்னொரு அர்த்தம், நான் இன்னும் கோபத்தை விடலைன்னு ஒரு அர்த்தம். கொஞ்சம் கோபத்தை எடுத்துட்டார், நாடகம் தான் பண்ணினார் இல்லையா? ஏவம் நாட்டித்த ரௌத்ர சேஷ்டிதம்னு சொல்றாரு நரசிம்மாவதாரத்தை பட்டத்திரி. அதை போல கொஞ்சம் நாடகம் தான் பண்ணினார். ஓஹோ அப்படின்னா நீ கொடுக்கறதா இல்லையா அப்படின்னா சும்மா அதுக்கே பூமி நடுக்க ஆரம்பிச்சு கொடுத்தோம். சூரிய சந்திராலாம் வங்கி போயிட்டா, சமுத்திரங்கள்லாம் கொஞ்சம் பொங்கி ஒரு சுனாமி வந்துதான். வசிஷ்டருக்கு தான் இந்த கோபம் எங்கே போய் முடியும்னு நன்னா தெரியும். அவர் பார்த்தவர். வசிஷ்டர் எழுந்துன்னு சொன்னார், தசரதா உங்ககிட்டக்க ஒரு யோக்கியத்தை, எங்கிட்டக்க ஒரு யோக்கியத்தை. நீ ராஜரிஷி, நான் பிரம்ம ரிஷி. அவருக்கு 2 யோக்கியத்தையும் உண்டு. அவர் ராஜரிஷியா இருந்து பிரம்ம ரிஷியா ஆனவர். இன்னொன்று, பல ஸ்ரேயஸை பண்ணி அனுப்புவேன்னு அவரே சொல்றாரு. ஸ்ரேயஸ்டாஸ்மி பிரதாஸ்யாமி பகுரூபம்னு சம்சயா அப்படின்னு. உன் குழந்தைக்கு பல ஸ்ரேயஸை பண்ணி அனுப்புவார். நீ கவலையே படாத, தைரியமா அனுப்பு. இதுதான் குரு வாக்கியம்னு பேர். வித்தியதே ஹிருதய கிரந்தி சித்தியந்தே சர்வ சம்சயா. குருவுடைய வாக்கு ஹிருதயத்தில் விழுந்துடுத்துனா ஹிருதயத்தில் இருக்கிற சர்வ சம்சயங்களும் போயிடும். இத்தனை நாடி ஹிருதயத்தில் இருந்த கிளேசங்கள்லாம் குரு வாக்கு காதில் விழுந்த உடனே போயிடுச்சு. சௌக்கியமா தசரதர் போயிட்டு வாங்க குழந்தை எல்லாரும் அனுப்பிச்சு கொடுத்துட்டார். ராமர் உண்டுனா லக்ஷ்மணர் உண்டு. இப்போ லக்ஷ்மணனுக்கு தனியாக பர்மிஷன்லாம் கிடையாது. ராமன் இருக்கார்னா லக்ஷ்மணன் உண்டு. அவர் யாருக்கிட்டையும் பர்மிஷன்லாம் கேட்க மாட்டார். ராமரானும் கேட்பார், நான் கிளம்புறேன் அப்படின்னு போயிடுவார். அவ்வளோதான். அண்ணா இருந்தால் அவர் உண்டாங்க. ஒரு ஆச்சரியம், கௌசல்யாமாட்ட போய் நமஸ்காரம் பண்ணுறா. கௌசல்யாமா சகஜமாக அனுப்பிச்சு கொடுத்துட்டா. அப்பா கௌரவத்தை காப்பாற்றுங்கோ, ரிஷி வாக்க மீறி நடந்துக்காதீங்கோ, ரிஷிக்கு அனுகூலமாக நடந்துக்கோங்க அப்படின்னு தசரதர் பண்ண வேண்டியதை கௌசல்யா பண்ணுறா. கௌசல்யா பண்ண வேண்டியதை தசரதர் பண்ணுறாருங்க. அந்த 2 குழந்தைகள் நடந்து போகிற அழகு. விஸ்வாமித்திரர் பின்னோடி இவா 2 பேரும் நடந்து போகிறது எப்படி இருக்குன்னா, பரமேஸ்வரன் பின்னாடி ஸ்கந்தனும் கணபதியும் நடந்து போகிறாப்புல இருக்குங்கிறார் வால்மீகி சொல்கிறாரு. பாலகனகமயசேன சுஜன பரிபால ஸ்ரீரமலோல வித்ருத சர ஜால சுமன கருணால பால கணநீல நூய வனமாலிக பரணயேல நீரய காட்சி தான் தியாகராஜருக்கு பிரதம தரிசனம். 100 கோடி ராமநாமா ஜபம் பண்ணினா ராம சாட்சாத்காரம்னு அவ அப்பா ராமபிரம்மம் அனுகிரகம் பண்ணினார். தியாகராஜருக்கு சுவாசமே ராமநாமா தான். கையில் ஜபமாலை வச்சுட்டு கவுண்ட் வச்சுட்டு ஜபம் பண்ண மாட்டார். இது ஒரு அழகு என்னன்னா, கவுண்ட் வச்சுட்டு ஜபம் பண்ணினா கவுண்டில் புத்தி இருக்கே தவிர ராமர்கிட்ட புத்தி இருக்காது. கடைசியில் என்ன ஆகிடும்னா அது ஒரு டிரான்சாக்ஷனாக போயிடும். நான் இவ்வளவு பண்ணிவிட்டேன், ஏன் நீ வரல, அப்படிலாம் வரமாட்டான். அப்படிலாம் வரமாட்டான். ராமர்கிட்ட தான் புத்தி இருக்கணும், கவுண்ட்ல புத்தி இருக்கக்கூடாது. கவுண்ட்ல என்ன இருக்கு? ஒரு ராமநாமா கூட போதும், அந்த நாமத்துக்கே ஓடி வந்துடுவார். ஆனால் அப்படி சொல்லணும், ராம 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 தியாக ராஜ ரிச்சதன ராம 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 தியாக ராஜ ரிச்சதன நாமதிதல்ல நிலக நாமதிதல்ல நிலக நாமதிதல்ல நிலக நாமதிதல்ல நிலக
என்னுடைய சித்தம் உருகிறதே, என் சித்தம் தவிக்கிறதே உங்ககிட்ட யாரும் சொல்றவா இல்லையா? காதனவரு கல்யாண தியாகராஜனுக்கு தரிசனம் கொடுக்க வேண்டாம்னு உன்னை யாராவது தடுத்து நிறுத்துறாளா? நீ வராமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம்? இப்படி தவிச்சு நாம ஜபம். இப்படி 96 கோடி ஜபம் பண்ணினார். 100 கோடியில் 96 கோடி தான் முடிஞ்சிருக்கு. தியாகராஜருக்கு கவுண்ட் தெரியாது, ராமர் கவுண்ட் வச்சுருக்கார். ராமருக்கு இப்போ தியாகராஜரை பார்க்காம இருக்க முடியல. 96 கோடிக்கு பிரபு வந்துட்டார். கதவை தட்டி தரிசனம். ராத்திரி டோலோத்சவம் முடிச்சுட்டு நாமஜபம் பண்ணிட்டு இப்படி உட்காண்டிருக்கார். அர்த்தராத்திரி கதவு தட்டுற சப்தம் கேட்கறது. கதவை திறந்தா விஸ்வாமித்திரர் பின்னோட ராமலக்ஷ்மணால் எந்த கோலத்தில் போனாலோ இந்த யஜ்ய சம்ரக்ஷணத்துக்கு போகிற கோலத்தில் தரிசனம். அப்போ பார்த்து பாடின கீர்த்தனம். சாரதர சுதாபூர ஹிருதய பரிவார ஜலதி கம்பீர தனுஜ சம்மார தசரத குமார புத ஜன விஹார சகல ஸ்ருதி சார நாது பையேல நீதய ఏల నీదయ రాదు పరాకు చేసే ఈ వేళ సమయము కాదు. పరాకు పనిக்கிறதுக்கு இது சமயம் இல்லை. இத்தனை நாளாக முகத்தை திருப்பிண்டு இருந்துட்டேன். இன்னைக்கு தியாகராஜனுக்கு தரிசனம் கொடுக்கறதுக்காக வந்துட்டேன். இப்போ மூஞ்சியை திருப்பிண்டு நிற்காத. தேவதி தேவ ஆச்சரியமா உள்ள அழைக்கிறார். தியாகராஜருக்கு கிரகத்துக்குள்ள வந்து பரிவாரத்தோட சேவை. சீதாலட்சுமண பரதசத்ருக்ன ஹனுமத் சமேத ராமச்சந்திரனாவே சேவை ஆறது அப்படிங்கிறது பழைய பிராச்சீன படங்களில் பார்த்தா பூர்ணமாக பரிவாரத்தோட தரிசனம். இப்படி தியாகராஜருக்கு ஆச்சரியமாக அனுகிரகம் பண்ணியிருக்கார். யஜ்ய சம்ரக்ஷண கோலத்தில் அனுகிரகம் பண்ணினார், தரிசனம் கொடுத்தாருங்கிறதோட இன்னைக்கு பூர்த்தி பண்ணிக்கலாம். நாளைக்கு சீதா கல்யாணம். பவமான சுதோடு चक्रवर्ती तनुजाय सार्वभौमाय मंगलो मंगलो जानकीकांत स्मरणं जय जय राम राम सद्गुरु महाराज की जय आंजनेय स्वामी जय राम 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 ரொம்ப சௌகரியமாக இருக்கும். ரொம்ப கீர்த்தனத்துக்கு ரொம்ப அழகாக வாசிக்கிறாள். உங்களுக்கு தெரியறதுனால